सिद्धि विनायक मूर्ति की जय। गोपिका जीवन स्मरणम गोविंदा गोविंदा जानकी कांत स्मरणम जय जय राम राम। हर हर नमः पार्वती पतये हर हर महादेव। श्री सद्गुरु स्वामिनः जय। आंजनेय स्वामिनः जय। सदा बालरूपापि विघ्नद्रिहंत्री महादंति वक्त्रापि पंचहस्यमान्या विधीन्द्रादिमृग्या गणेशाभिधाने विधत्तां श्रियं कापि कल्याणमूर्तिः श्यामा काचन चंद्रिका त्रिभुवने पुण्यात्मनामानने सीमा शून्य कवित्ववर्षजननी याः कापि कादम्बिनी महारारातिमनोविमोहनविधौ काचित्तमकन्दली कामाक्ष्याः करुणाकटाक्षधरी कामाय मे कल्पतां शारदा शारदाम्भोजवदना वदनाम्बुजे सर्वदा सर्वदा अस्माकं सन्निधिं सन्निधिं क्रियात् श्रुतिस्मृतिपुराणानाम् आदयं करुणालयं नमामि भगवत्पादशङ्करं लोकशङ्करं सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम् अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहं यदीयाङ्घ्रिचिन्ता सुपूता च वाणी यदीयं स्वरूपं सदा ध्यानयोग्यं तमेवेन्दुचूडाख्यदिव्यावतारं मनोवाक्शरीरैः गुरुश्रेष्ठमीडे सदात्मध्याननिरतं विषयेभ्यः पराङ्मुखं नौमि शास्त्रेषु निष्णातं चन्द्रशेखरभारतीं दोर्भिर्युक्ता चतुर्भिः स्फटिकमणिमयीं अक्षमालां दधाना हस्तेनैकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकं चापरेण भासा कुन्देन्दु शङ्खस्फटिकमणिनिभा भासमाना असमाना साहा मे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना जन्माद्यस्य यतोऽन्वयात् इतरतश्च अर्थेषु अभिज्ञस्वराट् तेने ब्रह्महृदाय आदिकवये मुह्यन्ति यत्सूरयः तेजो वारिमृदां यथा विनिमयः यत्र त्रिसर्गो मृषा धाहम्ना स्वेन सदा निरस्तकुहकं सत्यं परं धीमहि निगमकल्पतरोः गलितं फलं शुकमुखात् अमृतद्रवसंयुतं पिबत भागवतं रसम् आहालयं मुहुरहो रसिकाः भुवि भावुकाः यं प्रव्रजन्तमन्पेतमपेतकृत्यं द्वैपायनो विरहकातर आजुहाव पुत्रेति तन्मयतया तरवोऽभिनेदुः तं सर्वभूतहृदयं मुनिमानतोऽस्मि कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पङ्कजाङ्घ्रये कृष्णाय वासुदेवाय हरये परमात्मने प्रणतक्लेशनाशाय गोविन्दाय नमो नमः। यो हन्तः प्रविश्य मम वाचमिमां प्रसुप्तां सञ्जीवयति अखिलशक्तिधरस्वधाम्ना अन्यांश्च हस्तचरणश्रवणत्वगादीन्
प्राणान् नमो भगवते पुरुषाय तुभ्यं पीताम्बरं करविराजितशङ्खचक्रकौमोदकी सरसिजं करुणासमुद्रं राधासहायम् अतिसुन्दरमन्दहासं वाहतालयेशमनिशं हृदि भावयामि तत्ते प्रत्यग्रधाराधरदितकलायावदीकेलिकारं लावण्यस्यैकसारं सुकृतिजनदृशां पूर्णपुण्यावतारं लक्ष्मीनिःशङ्कदीनानिनयनम् अमृतस्यन्दसन्दोहमन्तस्सिञ्चत्सञ्चिन्तकानां वपुः अनुकलये मारुतागाधनाथ श्रुतिस्मृतिपुराणोक्तधर्मघोषणनिस्तुलं भक्तवात्सल्यजलधिं पूर्णानुग्रहकारिणम् उपन्यासमहारत्नम् अज्ञातकटुभाषणम् अनन्तरामयोगीन्द्रं मद्गुरुं श्रेयसे भजे मूहुकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपा तमहं वन्दे परमानन्दमाधवं भक्तवात्सल्यजलधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं त्रयम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं कुलदैवतं विराजन्तं त्रिनयने वल्लीसेनापतिं प्रभुं वाञ्छितार्थप्रदं वन्दे षण्मुखं कुलदैवतं बुद्धिर्बलं यशो धैर्यं निर्भयत्वमरोगता अजाड्यं वाक्पटुत्पञ्च हनुमत्स्मरणात् भवेत् ऊहो निरेच्சுவர் வைத்து கண்பு தூண்டாட்டி உரோமம் மேய்ந்து ஒன்பது வாசல் ஆஹானுடை குரம்பை பிரியும் போது உந்தன் சரணமே சரணம் என்றிருந்தேன் தேனுடை கமல திருவினிக்கரசே திருகி கொள்மா நெடுங்கடல் கிடந்தாய் நானுடை தவத்தால் திருவடி அடைந்தேன் நைமிஷாரண்யத்தொழுந்தாய் ஸ்ரீஹரயே நமஹ. ராதா ருக்மிணி சத்யபாமா சமேத ஸ்ரீ கோபாலகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. குருபவன புரேஷாய நமஹ. சத்குரு சரணாரவிந்தாப்யாம் நமஹ. வாக்தேவியை நமஹ. ஓம் ஹனுமதே நமஹ. ஸ்வஸ்த்யஸ்து சமஸ்த சன்மங்களானி சந்து சமஸ்த ஐஸ்வர்ய ப்ராப்திரஸ்து ஸ்லோகைகதேச ஸ்ரவண பட்டன மாத்ரேண வக்துஷ்ச श्रोहोत्रीणां धर्मादिनिखिलपुरुषार्थ सिद्धिप्रदे समस्तकलिकल्मषापनोतनपटुतरे श्रीमद्भागवते महापुराणे पारमहंस्यां संहितायां प्रथमस्कन्धे अद्य वर्तमानकथाप्रसङ्गः पूर्वकथासङ्ग्रहश्च श्रीहरये नमः. ஸ்ரீயப்பதிகான ஸ்ரீ குருவாயூரப்பனுடைய பரமானுகிரக விசேஷத்தால் இந்த சிரவண யஜ்யமானது தொடர்ந்து சில நாட்களாக நடந்து வருது. சிரவண யஜ்யம் சிரவண யஜ்யம்னு சொல்கிறதுக்கு என்ன காரணம்னா, சிரவணத்தை தான் முதல் பக்தியாக சொன்னான். ஒம்பது விதமான பக்திகள் பின்னாடி பிரகலாத சுவாமி உபதேசம் பண்ணுறதை பார்க்க போகிறோம். அந்த சிரவணத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்கா. ரொம்ப சுலபமாக இருக்கக்கூடிய உபாயம், வசந்த பலத்தை பகவத் சாட்சா்காரத்தையே கொடுக்கக்கூடியது இந்த சிரவணம். ஆரம்பத்தில் பிரதமஸ்கந்தம் ஆரம்பிக்கிற போதே சூத்திர சொல்கிற போது சொன்னார், ஷின்வதாம் ஸ்வகதாம் கிருஷ்ணா புண்ணியஸ்ரவண கீர்த்தனா ஹிருத்யந்தஸ்தா ஹ்யபத்ராணி விதுனோதி சுஹிருத்சதாம். தன்னுடைய கதையை யார் கேட்குறாளோ அவளுக்கு பகவான் என்ன பண்ணுறாரா, புண்ணியஸ்ரவண கீர்த்தனகான் சுவாமிக்கு ஒரு பேர். அவனை பற்றி கேட்டால் புண்ணியம், அவனை பற்றி கீர்த்தனம் பண்ணால் புண்ணியம். இப்படி சுலபமாக புண்ணியத்தை சம்பாதிக்கிறதுக்கு நம்ம சனாதன தர்மத்தை தவிர வேறு ஒரு மார்க்கம், இவ்வளோ சுலபமான ஒரு உபாயத்தை சொல்லி கொடுத்த மார்க்கம் கிடையாது. சுவாமி வந்து இதயத்தில் உட்கார்ந்துட்டு
நாளைக்கு என்ன ஆபத்து நமக்கு வரப்போகுதுன்னு நமக்கு தெரியாது. அந்த நெற்றியில் எழுதியிருக்கக்கூடிய எழுத்து எல்லாத்தையும் அழிச்சு வச்சுருக்கான். ஹிருத்யம் தஸ்தகா ஹெபத்ராணி விதுநோச்சி சுகுத்சதா. ஏ செய்கிறான்? இந்த பக்தர்களுக்கு உபகாரம் பண்ணால் பக்தர்கள் நம்ம பூஜிக்க போகிறா ஆராதிக்க போகிறா ஏதாவது எதிர்பார்ப்பு இருக்கோ, எதிர்பார்ப்பே இல்லாமல் பக்தர்களுக்கு ஹிதத்தை செய்கிறோம் நினைக்கிறான் சுவாமி. அதனால தான் சுகுத்சதாம். சுகுத்துனா பிரத்யுபகாரத்தை எதிர்பார்க்காமல் ஹிதத்தை செய்யக்கூடியவன் தான் சுகுத்து. பிரத்யுபகாரம் அனபேட்ச ஹிதகாரி சுகுத்து அப்படின்னு ஆச்சாரியாள் பாஷ்யத்தில் ஒரு இடத்துல சொல்கிறார். இப்படி யாருக்கு செய்கிறான்? ஒரு திருடன் கொலை பண்ணவன் பாகவதம் கேட்டுவிட்டா உடனே சட்டம் அவனை வந்து பிடிக்காமல் விட்டுடுமா? அப்படி இல்லை, சாதுக்களுக்கு மாத்திரம். அவளுக்கு ஏதோ தெரியாமல் தோஷம் வந்திருக்கு, ஜென்மாந்திரியத்திலேருந்து வந்திருக்கு, அந்த தோஷத்துடைய பலத்தை தலைக்கு வந்து தலப்பாகையோடு அப்படி வந்த சோடே தெரியாதபடி பண்ணிடுவாள் சுவாமி. ஹிருதயத்தில் உட்கார்ந்தபடி நெத்தியை தேய்ச்சி பிரம்மா எழுதியிருக்கக்கூடிய ரிப்பிய அந்த வேகத்தை ரொம்ப குறைச்சி விட்டுடுறாள் சுவாமி, அழிச்சு விடுறாள்னு இருக்கு. விதுநோதி சுகுத் சதாம் ஷிண்பதாம் ஸ்வகதாம் கிருஷ்ணகா புண்ணியஸ்ரவண கீர்த்தனா ஹிருத்யந்தஸ்தகா யபத்ராணி விதுநோதி சுகுத் சதாம். அதனால்தான் பரீட்சித்து இதை சிரவணம் பண்ணாள். பரீட்சி சிரவணம் பண்ணும்படியாக என்னமா நேர்ந்ததுங்கிறது ஒரு நாலு கேள்விகளில் இது ஒரு கேள்வி. வியாசர் என்னமா ரச்சனை பண்ணார் இந்த பாகவதத்தை, சுகாச்சாரியா ஏன் இந்த பாகவதத்தை கிரகிச்சென்றார் பிதாவிடத்திலிருந்து, அதை பரீட்சத்துக்கு சொல்லும்படியாக இப்படி நேர்ந்தது, இப்படி ஒரு மூணு கேள்விகள் சொன்னாள். பரீட்சித்து கங்கா தீரத்தில் எல்லாத்தையும் விட்டுட்டு ஏன் வந்தார், இப்படி ஒரு நாலு கேள்விகள், மூணு நாலு கேள்விகள். இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய ரீதிகள் தான் பிரதமஸ்கந்த பாகமானது. பிரதமஸ்கந்த பூர்த்தி பரியந்தும் அப்படி தான் இருக்குது. பூர்வ சரித்திரத்தில் வியாசாச்சாரியால் நாரதருடைய பிரேரணையால் பாகவதத்தை ரச்சனை பண்ணி சுகருக்கு உபதேசம் பண்ண விஷயம், ஆத்மாராமான இருக்கக்கூடிய சுகரை போல ஞானிகள்லாம் பகவதுனத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய பெருமை, அதுக்கு மேலே பரீட்சத்தை எப்படி பிறந்தான், எப்படி கங்கா தீரம் வரும்படியாக இருந்ததுன்னு சொல்கிறதுக்காக கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைய பரீட்சத்தை அபாண்டவாஸ்திரம் பிரயோகம் பண்ணி பாண்டவாள் அந்த வம்சத்தை சேர்ந்தவா எல்லாரையும் தீர்த்து கட்டணம்னு அஸ்வத்தாமா வேகத்தோடு பிரயோகம் பண்ண பொழுது தாயார் கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய தாயார் காலில் போய் விழுந்தாள். அப்போ சுவாமி ரட்சிச்சால் தன்னுடைய சுதர்சன சக்கரத்தால் குந்தி தேவி உடனே பல ஸ்லோகங்களால் ஸ்தோத்திரம் பண்ணாள். குந்தி ஸ்துதியோடு நேற்றைய தினம் பூர்த்தி செய்தது. இந்த உத்தரையுடைய கர்ப்பத்தில் வந்து பிறந்ததுனால்தான் பாகவதம் கேட்கக்கூடிய பாக்கியம் பரீட்சித்து கிடைச்சிருக்குங்கிறத பஞ்சமஸ்கந்தத்தில் பின்னாடி ஒரு கத்தியத்தில் பரதயோகீஸ்வர சரித்திரம் முடிக்கிற பொழுது அதை உத்தரா மாதகா அப்படின்னு ஒரு சம்போதனம் பண்ணி பரீட்சத்தை கூப்பிடுறேன். உத்தரைய தாயாராக கொண்டவன் அப்படின்னு அர்த்தம். உங்கள் அம்மா வந்து காலில் விழுந்தா சரணாயுதம் பண்ணாள், நிறமாச கர்ப்பிணியாக இருக்கும்போது பகவானுடைய சரணத்தில் விழுந்தாள். அதனால்தான் இந்த பரம புண்ணியமான சரித்திரத்தை நீ கேட்கும்படியான பாக்கி தெரிஞ்சிருக்கே பரீட்சித்து அப்படின்னு சொல்கிற மாதிரி உத்தராமாதகான்னு பின்னாடி பஞ்சமஸ்கந்தத்தை அட்ரஸ் பண்ணுற. குந்தி ஸ்துதி பண்ண உடனே சுவாமி மந்தகாசத்தோடு அனுகிரகம் பண்ணி நிற்கிறாள்னு சொல்லி நேற்றைய தினம் பூர்த்தி. புத்தயாயித்தம் கதபதைஹி பரிணூத கிலோதயா மந்தம் ஜகாசவைகுண்டா மோகோகயன் இவ மாயையா. சுவாமி எந்த கோலத்தில் இருக்காருங்கிறத மறுபடியும் ஞாபகப்படுத்திக்கணும். நாம் துவாரகைக்கு போகிறதுக்காக ரிஷிகள்லாம் பகவானை பூஜை பண்ணியிருக்காள், சுவாமி கிளம்புறதுக்கு தயாராக இருக்கார் துவாரகைக்கு. பகவானுடைய சாரதி சாரத்தியம் பண்ணிட்டு தேர் ரெடியாக வச்சுருக்காள். தேர் தட்டில் ஒரு கால், கீழே பூமியில் ஒரு கால், அப்படி நிற்கிறாள் சுவாமி. அப்போ தான் உத்தர போய் காலில் விழுந்த. ஒரு முறை தட்டினா மூணு முறை தட்டும்னு சொல்லுவாளோனோ, பகவான் கிளம்புறதுக்கு முதல்ல இது தடைன்னு சொல்லப்படாது, இது பிரியத்தால் பக்தியால் ஏற்பட்ட ஒரு தடை தான். உத்தர வந்து காலில் வந்து விழுந்தாள், சுவாமி காப்பாற்றினாள். ரெண்டாவதாக குந்தி காலில் வந்து விழுந்தாள், ஸ்தோத்திரம் பண்ணாள். இப்போ குந்தி ஸ்துதியும் எடுத்து கிளம்ப போகிறார். தர்மபுத்திரன் எங்கேருந்து காலில் வந்து விழுந்தார். எனக்கு ஒன்றும் புரியலை, ஒரே குழப்பமாக இருக்குது கிருஷ்ணா. எத்தனை பந்துக்களை எத்தனை ஸ்நேகிதாலை வதம் பண்ணி இந்த ஜெயத்தை அடைஞ்சிருக்கோம், இத்தனை ஹிம்சை வந்துவிட்டே இந்த ஹிம்சைக்கு ஏதாவது பிராயசித்தம் பண்ணிக்கணும்னு கேட்டால் பெரியவாள்லாம் யஜ்யத்தை பண்ணு யாகத்தை பண்ணு அப்படின்னு சொல்கிறார். யஜ்யத்தில் மறுபடியும் ஹிம்சாத்மகமான காரியங்கள் இருக்கே, அந்த
யஜ்ய பசுவாக இருக்கக்கூடிய ஆளுடைய வகைகள்லாம் எடுத்து ஹோமம் பண்ண வேண்டியிருக்க, ஒரு ஹிம்சையால் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு பாபத்துக்கு ஹிம்சாத்மகமான கர்மாவாக இருக்கக்கூடிய யஜ்யம் என்னமா பிராயச்சித்தமாக இருக்க முடியும்? அழுக்க அழுக்காத எடுக்க முடியுமா? யதா பங்கே ந பங்கம்பா சுரஜாவா சுராகிருதம் பூதகத்யாம் ததைவைகாம் நயஜ்யைஹி மார்ஷ்டுமர்ஹதிஹி. இது அவிவேக விஜிம்பித்தம் வியாக்கியானங்கள்ல அவிவேகத்தால் ஏதோ வளர்ற, ஏன்னா எது பாபம் எது புண்ணியம்னு நாம் என்னமா தீர்மானம் பண்ண முடியும்? சாஸ்திரம் சொல்லிதான் நமக்கு எது புண்ணியம் எது பாபம்னு தெரியும். ஒரு நாளைக்கு சாப்பிடாமல் இருந்தால் புண்ணியம்னு சொன்ன அதே சாஸ்திரம், ஏகாதசி அன்னைக்கு உபவாசம் இருந்தால் புண்ணியம்னு சொன்ன அதே சாஸ்திரம், துவாதசி அன்னைக்கு சாப்பிடலேனா பாபம்னு கொடுத்து சாப்பிடலேனா புண்ணியம், ஏகாதசி அன்னைக்கு துவாதசி அன்னைக்கு சாப்பிட்டா தான் புண்ணியம், துவாதசிக்குள்ளே சாப்பிட்டு பாரணம் பண்ணால் தான் புண்ணியம். அதனால் எது புண்ணியம் எது பாபம் நாமா தீர்மானம் பண்ண முடியாது. தஸ்மா சாஸ்திரம் பிரமாணத்தே காரியா காரியம் வியவஸ்தித்து ஞாத்வா சாஸ்திரவிதானோக்தம் கர்மகர்த்தும் இகார்கசின்னு கீதையில் சுவாமி ஸ்பஷ்டமாக அர்ஜுனனுக்கு சொல்லிவிட்டார். சாஸ்திரம்தான் பிரமாணம், நீ என்ன செய்யலாம் என்ன செய்யப்படாதுங்கிறதுக்கு நீயா தீர்மானம் பண்ணாதே. பின்னாடி கலியுகத்தில் இப்படிகள்லாம் ரொம்ப பேருக்கு சந்தேகம் வரப்போகுதுன்னு சுவாமிக்கு தெரியாதா? அதனால் அட்வான்ஸ்லேயே சொல்லிவிட்டாள், கீதையில் அப்படி சொல்லிவிட்டாள். யஜ்யம்ங்கிறது வேதம் சொன்ன கர்மாக்களுக்குள்ள ரொம்ப வசந்த கர்மாவாக, யஜ்யோ வை ஸ்ரேஷ்டதமம் கர்மா, சிரேஷ்டத்தை விட சிரேஷ்டமாக, சூப்பர்லேட்டிவ் டிகிரி, இதை விட சிரேஷ்டமான கர்மா கிடையாது. தமம்னு ஒரு சஃபிக்ஸ் வந்துவிட்டுனா சூப்பர்லேட்டிவ் டிகிரி, தரம்னு வந்தாக்க அது கம்பேரிட்டிவ் டிகிரி. யஜ்யோ வை ஸ்ரேஷ்டதமம் கர்மா அப்படின்னு வேதம் சொல்லுறது. ஆனால் தர்மபுத்திரருக்கு இந்த விஷயத்தை பகவானே எடுத்து சொல்லியிருக்கலாம், சுவாமிக்கு தெரியாதா? ஆனால் சுவாமி அப்படி சொல்லாமல் என்ன பண்ணுக்காள், துவாரகைக்கு போக வேண்டிய தேரை வினசனம்னு ஒரு இடம் குருக்ஷேத்திரத்தில், அங்கே சரஸ்வதி போய் பூமியில் உள்ள மறையக்கூடிய இடமா வினசனம். அந்த வினசனத்தில் தான் அது பக்கத்தில் குருக்ஷேத்திரத்தில் ஒரு இடத்துல 10வது நாள் யுத்தத்தில் கிழக்கு நோக்கி கூப்பின கையோட கீழே விழுந்து அம்பு படுக்கையில் படுத்துருக்கக்கூடிய பீஷ்மாச்சாரியார் இந்திரியங்களையெல்லாம் உள்ள திருப்பி மனசை அடக்கி பகவான சர்வேஸ்வரனை தியானம் பண்ணிட்டு இருக்காள். ஒரு கல்லை 2 மாங்காய் அடிக்கணும், அந்த பீஷ்மர் வாக்கால சர்வ தர்மங்களையும் தர்மபுத்தருக்கு உபதேசம் பண்ணும்படியாக செய்யணும். அதே சமயத்தில் பீஷ்மருக்கு நாம் போய் தரிசனம் கொடுத்து அனுகிரகம் பண்ணும்னு சுவாமி திருவுள்ளம் கொண்டு, இதி பீத பிரஜா துரோகாது சர்வ தர்ம விவித்சயா ததோ வினசனம் பிராகாது யத்ர தேவவிரதோபதது. விவித்சையான வேகத்தும் இச்சையா அப்படின்னு அர்த்தம் பண்ணால் ஸ்ரீதர சர்வ தர்மங்களையும் தெரிஞ்சுக்கணுங்கிற ஆசையால் அந்த வினசனம்ங்கிற இடத்துக்கு பாண்டவாளியும் அழிச்சுண்டு சுவாமி எப்படி கிளம்பிவிட்டாள். தேவவிரதன் அவள் அப்பா சந்துரு மகாராஜா கொடுத்த பேர், பின்னாடி இவர் பிரதிஜை பண்ணி நான் ஜென்மா முழுக்க நைஷ்டிக பிரம்மச்சாரியா இருப்பேன்னு சத்தியம் பண்ண பொழுது தேவர்கள்லாம் ஆச்சரியப்பட்டு, இப்படியும் ஒரு பிரதிஜை ஒரு புத்திரன் அப்பாவுக்காக வாழ்க்கையே தியாகம் பண்ண முடியுமான்னு ஆச்சரியப்பட்டு புஷ்பங்களை எல்லாம் வருஷிச்சு பீஷ்மர்னு காரண பெயராக தேவர்கள் கொடுத்தது. இப்போ அப்பா கொடுத்த பேரை சொல்லி எத்த தேவம் விரதோ பத்தது, இந்த மாதிரி பகவானே சாட்சியாக இருக்க போகிற பீஷ்மர் தன்னுடைய வாக்கால சர்வ தர்மங்களையும் சொல்ல போகிறாள். தர்மராஜாவுடைய அம்சமாக அவதாரம் பண்ணியிருக்கக்கூடிய தர்மபுத்திரே முக்கிய சோதாவாக இருக்க போகிற இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் மறுபடியும் கிடைக்காதுன்னு ஞான திருஷ்டியால் தெரிஞ்சுட்டு ரிஷிகள்லாம் பல பேர் ஓடி வந்தாளா. பர்வதோ நாரதோ தௌம்யா பகவான் பாதராயணா பிருகதஸ்வோ பரத்வாஜா சசிஷ்யோ ரேணுகாசுதா வசிஷ்ட இந்திர பிரமதா த்ரிதோகித் சமதோசிதா கக்ஷீவான் கௌதமோ த்ரிஷ்ச கௌஷிகோத சுதர்சனா அந்யே ச முனயோ பிரம்மன்னு பிரம்மராதாதயோ மலாஹா சிஷ்யை ருபேதா ஆஹா ஜக்முஹு கஷ்யபாங்கிரசாதயா. பல ரிஷிகளுடைய பேரெல்லாம் லிஸ்ட் பண்ணிருக்காள், பர்வதர் நாரதர் தௌம்யர் சாட்சாத் வியாசாச்சாரியாள், அதே மாதிரி பிருகதஸ்வர் பரத்வாஜர் சிஷ்யவர்க்கங்களோடு சேர்ந்து பரசுராமர் வந்தார், வசிஷ்டர் இந்திர பிரபதர் திருத்தர் கிருத்ஸமதர் அசிதர் கக்ஷிவான் கௌதமர் அத்ரி கௌஷிகராக இருக்கக்கூடிய விஸ்வாமித்திரர் சுதர்சனர்
இன்னும் சாட்சாத் சுகாச்சாரியார் அங்கே வந்தாலாம் பிரம்மராதாதி யோகலாக கஷ்யப பிருகஸ்பதி இப்படி பல ரிஷிகள் அவாவா சிஷ்ய வர்க்கத்தோட பத்னி வர்க்கத்தோட அந்நேச்ச முனையோ பிரம்மன்னி பிரம்மராதாதயோமலாக சிஷ்யை ரூபேதா ஆஜக்முஹு கஷ்யபாங்கிரசாதயா ஆங்கிரசா அப்படின்னு சொன்னாக்க பிருகஸ்பதியும் ஸ்ரீதர் வியாக்கியானம் பண்ணியிருக்க அங்கிரசுடைய புத்திரனோனும் அதனால் பிருகஸ்பதி அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும் அந்த பதத்துக்கு பல இடங்களில் இந்த மாதிரி ரிஷிகள் கூடினாலும் ரிஷிகளுடைய பேரெல்லாம் சொல்லியிருக்காள் பாகவதத்தில் மகாத்மத்தில் ஒரு கோஷ்டி பார்த்தோம் இங்கே ஒரு இடம் அப்புறம் மறுபடியும் பரீட்சத்து கங்கா தீரம் வரும்பொழுது மறுபடியும் பல ரிஷிகளுடைய பேரை சொல்ல போகிறாள் ஆறாவது ஸ்கந்தத்தில் சித்திரகேது உபாக்கியானத்தில் சொல்ல போகிறாள் ஏகாதசத்தில் முதல் அத்தியாயத்தில் ஒரு ஸ்லோகத்தில் பல ரிஷிகளுடைய பேரை சொல்ல போகிறாள் எதுக்காக இந்த பேரெல்லாம் சொல்லியிருக்காள் முத முதல்ல பாகவத்தை பார்க்குற பொழுது ரொம்ப நாள் முன்னாடி இப்படி சொல்லியிருக்காளே நிறைய இடத்துல சொல்லியிருக்காளேன்னு தோணும் அது என்னத்துக்காக சொல்லியிருக்காள்னா அவ்வளோ பேரும் புண்ணிய புருஷாள் புண்ணிய ஸ்லோக அந்த ரிஷிகளுடைய பேரை சொன்னாலே அவளுடைய புண்ணியத்தில் ஒரு அம்சம் நமக்கு வந்து சேர்ந்துடும் அவளுக்கும் புண்ணியம் குறையறதில்லை அவளெல்லாம் ஸ்மரணம் பண்ணும் கார்த்தாலும் எழுந்திருந்த உடனே பிராதஸ்மரணீயாள்னு சொல்கிறது ஸ்மரணம் பண்ண வேண்டியவா இந்த ரிஷிகள்லாம் அதனால்தான் முக்கியமாக ஒரு ஏழு ரிஷிகளையாவது நித்தியம் பிராமணனாக இருக்கக்கூடியவன் திருக்காலமும் ஸ்மரணம் பண்ணுங்கிறதுனால தான் அந்த சப்த வியாகதிகளுக்கு ரிஷிகளை சொல்கிறபோது அத்ரி பிருகு குத்ச வசிஷ்ட கௌதம காஷ்யப ஆங்கீரச ரிஷேக அப்படின்னு சொல்லி நாம் சந்தியாவனத்தில் நித்தியம் ஸ்மரணம் பண்ணிட்டு இருக்கோம் இதை தவிர சாவித்திரியா ரிஷிக விஸ்வாமித்ரஹான் காயத்ரி ஜபம் ஆரம்பிக்கிறது முன்னாடி விஸ்வாமித்ர பிரத்யேகமாக ஸ்மரணம் பண்ணுறோம் இந்த மாதிரி ஒரு ரிஷியுடைய யாரோ ரிஷியுடைய பரம்பரையில் வந்தவா தான் பிராமணாலாக பிறந்தவா இல்லாது அவா தான் அபிவாதியை சொல்லி பார்த்தேன்னா தெரியும் அந்த அபிவாதனத்தில் பெரும்பாலும் கோத்திரங்கள்லாம் திரையாரிஷேகமாக இருக்கும் மூணு ரிஷிகள் முக்கியமாக இருப்பாள் ஸ்ரீவத்ச கோத்திரம் பஞ்சாரிஷேகமாக இருக்கும் அஞ்சு ரிஷிகள் அது மாதிரி ரொம்ப அபூர்வமாக ஒரே ஒரு ரிஷி இருக்கக்கூடிய பிரபலம் இருக்கும் இந்த ரிஷிகளுடைய பாரம்பரியத்தில் வந்தோமேங்கிறதுக்காகவாவது ஒரு பத்து காயத்ரி பண்ணணும் ஸ்நானம் பண்ணணும் சந்தியாவதனம் பண்ணணும் பகவானை ஏதோ ஆராதனை பண்ணும் ஒரு புஷ்பத்தையாவது போட்டு நமஸ்காரம் பண்ணும் நம்ம பெரியவாளுடைய பேரை காப்பாற்றுறதுக்காகவாவது இதை விட இன்னும் முக்கியம் கெட்ட பழக்கங்களையாவது ஈடுபடாமல் இருக்கணும் பிராமணா பிறந்தவன் எங்கேயோ வேண்டாத பழக்கங்களெல்லாம் சூறாபானம் தூம்பிரபானம் இந்த மாதிரி கெட்ட பழக்கங்கள் மாம்ச பக்ஷணம் இந்த மாதிரி கெட்ட பழக்கங்கள் சொப்பனத்தில் கூட வராமல் சுவாமி ரட்சிக்கணும் அடுத்த தலைமுறைக்கு இந்த தர்மங்கள்லாம் மனசில் போய் பதிகினமே அம்பாளும் பரமேஸ்வரனுமா சேர்ந்து தான் அந்த அனுகிரகம் பண்ணணும்னு பிரார்த்திக்கும்படியாக இருக்குது காலமானது ரிஷிகள்லாம் ஓடி வந்துவிட்டாள் மகான்கள் வந்திருக்காள் தெரிஞ்சு இவர் படுத்த படுக்கையாக இருக்கக்கூடியவர் தான் சமே தான் மகாபாகானு உபலப்ய வசுத்தமஹா பூஜையாமா சதர்மஜா தேசகால விபாகமித்து பூர்வ ஜென்மாவுடைய ஸ்மரணம் வந்துட்டு போல் இருக்கு பீஷ்மருக்கு அதனால தான் வசூத்தமஹா அப்படின்னு பதம் போட்டாள் இங்கே வியாசர் அஷ்டவசுக்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ஜவு என்ற வசு வசிஷ்டனுடைய சாபத்தால் தான் பீஷ்மராக பிறக்கும்படியாக நேர்ந்தது இதெல்லாம் பாரதத்தில் போய் சொல்லியிருக்காள் பூர்வ ஜென்மாவில் மகானாக இருக்கக்கூடிய வசிஷ்டனுக்கு அபச்சாரம் பண்ணி அவருடைய ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய காமதேதுவை நம்முடைய பத்னி சொன்னாள்னு சொல்லி அபகரணம் பண்ணி வந்துவிட்டோம் மீ வசுக்களோடு சேர்ந்து அதனால தான் இந்த மனுஷ ஜென்மா வந்துடுத்து இப்போவாவது மகான்களுக்கு அபச்சாரம் பண்ணாமல் இருக்கணும் மகான்களுக்கு அபச்சாரம் பண்ணால் உடனே கெழுந்துடும் மகான்களுக்கு சேவை பண்ணிவிட்டால் உடனே க்ஷேமத்தை கொடுக்கும் மாயன சாஸ்திரவாள் 405 ஸ்லோகங்களில் பாகவதத்துடைய சாரத்தை முழுக்க பாகவத சதுஷ்யத்தின்னு ரச்சனை பண்ணி 1930 மகாபெரியவாளுடைய பூர்வாசிரம தாயாருடைய பிறந்த ஊராக இருக்கக்கூடிய ஈச்சங்குடியில் பெரியவா முகாம் பண்ணியிருக்கக்கூடிய சமயத்தில் அவள் சந்நிதியில் இந்த புஸ்தகத்தை அவள் கையால் வெளியிட்டாள் அந்த 405 ஸ்லோகங்கள் ஒவ்வொரு ஸ்லோகமும் ரத்னமாட்டமா 7வது ஸ்கந்தம் கடைசியில் நாரதனுடைய முதல் ஜென்மாவை சொன்னால் கந்தர்வர்களில் ஒருவனாக உபபர்கணர் என்ற கந்தர்வனாக இருந்தார் ரிஷிகள்லாம் யஜ்யத்தில் கானம் பண்ணுறதுக்காக கூப்பிட்டபொழுது ஸ்திரீகள்லாம் புடேஷூழ லௌகீகமாக கானம் பண்ணி விட்டாள் அங்கே ஸ்திரீகளோடு சேர்ந்து போய் லௌகீகமாக கானம் பண்ணி விட்டாள் அவள் கோபம் கொண்டு நீ அப்ராமண யோனியில் பிறக்கிறதுன்னு சாபம் கொடுத்தாள் அதான் 2வது ஜென்மா தாசிபுத்திரனா வந்து பிறந்தாள் முன்னா நான் கதையில் பார்த்தோம் அந்த தாசிபுத்திரனா இருக்கும்போது மகான்களுக்கு கொஞ்ச நாள் கைங்கரி முன்னதுனால
அடுத்த ஜென்மா பிரம்மாவுடைய மாம்சபுத்திராளாக தேவர்ஷி சிரேஷ்டராக நாரதரா ஜென்மா எடுக்கும்படியாக வந்துருச்சு. இந்த மூணு ஜென்மாக்களையும் பாகவதத்தில் பேசியிருக்காள். இதை மூணையும் சம்மரைஸ் பண்ணி ஏழாவது ஸ்கந்தம் கடைசியில் தான் சொல்லியிருக்காள். மாணவ சாஸ்திரவா ஏழாவது ஸ்கந்தத்தை சம்மரைஸ் பண்ணுறது கடைசி ஸ்லோகமாக இதை சொல்லியிருக்காள். சதபக்யா பிரம்சகேது சத்சேவா க்ஷேமதா பிரிஷம் இது ஸ்வஸ்தியை வகதையா நாரதசமவர்ணயது சதவக்யா பிரம்சகேது. சாதுக்களை போய் அவமானப்படுத்திட்டேன்னா கீழே பாதாளத்தில் கொண்டு போய் தள்ளிடும். சத்சேவாட்சேமதா பிரிஷம் சாதுக்களுக்கு சேவை பண்ணிவிட்டா பரமக்ஷேமத்தை கொடுக்கும். தன் கதையாலேயே இதை எடுத்து வர்ணித்தார் நாரதர் அப்படின்னு மாயன சாஸ்திரவாள் சம்மரைஸ் பண்ணி பிரதம ஸ்கந்தத்தையும் ஏழாம் ஸ்கந்தத்தையும் சேர்த்து ஜோடிச்சு ஒரு ஸ்லோகத்தை சொல்லியிருக்கா. இந்த சாதுக்கள் வந்திருக்கா அவளை தான் கௌரவிக்கணும். ஜென்மாந்தரத்தில் நாம் சாதுக்களாக இருக்கக்கூடிய பிரிவாளை அவமானப்படுத்தினால இந்த ஜென்மா வந்துருச்சு. இப்போவாவது ஜாகிரதையாக இருக்கணும்னு தான் சமே தான் மகாபாகானு உபதவியவசூத்தமாக பூஜையாமா சதர்மஜா தர்மம் தெரிஞ்ச பீஷ்மர் பூஜை பண்ணாளாம். என்னமா பூஜை பண்ண முடியும்? உடம்பு முழுக்க பானத்தால் பின்னப்பட்டிருக்கு, அம்பு படுக்கையில் படுத்திருக்காள். அதை பூஜையாமா சதர்மஜா தேசகால விபாகவித்து ஸ்ரீதர் வியாக்கியானம் பண்ணுற போது உத்தாத்தும் அசக்கியத்துவாத்து மனசா வாச்சாச்ச பூஜையாமாச இது அபிப்பிராயா அப்படின்னு வியாக்கியானம் பண்ண எழுந்திருக்க முடியாததுனால வாக்கால மங்களகரமான வாக்கை சொல்லி வந்தனத்தை சொல்லி மனசால பூஜை பண்ணாள். பூஜையாமாச தர்மஜா தேசகால விபாகவித்து எந்த இடத்துல எந்த காலத்தில் எப்படி பூஜை பண்ணணும் தெரியும், மகான்களுக்கு தெரியும், உன்னுடைய வாஸ்தவமான நிலை என்னன்னு தெரியும். இந்த சிரமத்துக்கு நடுவில் இப்படி வாக்கால பூஜை பண்ணுறானே மனசார ஸ்தோத்திரம் பண்ணுறானே அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்பட்டு அனுகிரகம் பண்ணுவாள். கிருஷ்ணஞ்ச தத் பிரபாவஜா ஆஹாசீனம் ஜெகதீஸ்வரம் ஹிருதிஸ்தம் பூஜையாமாச மாயையா உபாத்த விக்கிரகம். மகான்களை பூஜை பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பகவான் கிருஷ்ணனையும் கோபாலனையும் பூஜை பண்ணாளாம். மாயால ரூபம் தெரிச்சு கிருஷ்ணா ஏற்றாப நிற்கிறாள். ஹிருதிஸ்தம் ஹிருதயத்தில் இருக்கக்கூடிய அந்தரியாமியாகவும் ஏற்றாப்பில் இருக்கக்கூடிய கிருஷ்ணாகவும் ரெண்டு ரூபத்திலையும் ஆராதிச்சாள்னு ஸ்ரீதர வியாக்கியானம் பண்ணாள். ஹிருதிஸ்தம் பூஜையாமாச மாயையோபாத்த விக்கிரகம். அப்புறம் கடைசியில் தான் பாண்டவாளை திரும்பி பார்க்க போகிறாள். பாண்டவாள்லாம் வந்தவுடனே பீஷ்மர் காலத்து போய் நமஸ்காரம் பண்ணிருக்காள். பாண்டவாள் நமஸ்காரம் பண்ணது ஆச்சரியமில்லை, தாத்தாவுக்கு பேரன்கள் தான் நமஸ்காரம் பண்ணாள். ஆனால் பகவானும் சேர்ந்து நமஸ்காரம் பண்ணாள்னு அங்கே ஒரு ஸ்லோகம் எழுதினார் வியாசர். பீஷ்மருடைய பெருமை பேர்பட்ட பெருமைன்னு நாம் தெரிஞ்சுக்கணும். அதனால தான் பீஷ்மர் பண்ண பரம தியாகத்தால் வாழ்க்கையே அப்பாவுக்காக தியாகம் பண்ணதுனால சாதாரணமாக குடும்பியாக இருந்தாருன்னா ஒரு மூணு தலைமுறைக்கு யாரோ எழுந்தனியும் வாரி அழைக்க போகிறாள். அமாவாசை அன்னைக்கு பீஷ்மருக்கு எத்தனையோ தலைமுறைகளுக்கு அப்புறம் இன்னமும் அத்தனை பக்தர்களும் பண்ணிட்டு இருக்காள். என்ன அவர் க்ஷத்திரிய வம்சத்தை பிறந்தா கூட பிராமணர்கள் எல்லாரும் பீஷ்மாஷ்டமி அன்னைக்கு பீஷ்ம தர்ப்பணம்னு பண்ணும். அந்த கல்ப புஸ்தகத்தில் போட்டிருப்பாள் மூணு ஸ்லோகங்கள். தீர்த்தத்தால் அவருக்கு தர்ப்பணம் பண்ணி வையாக்கிரபாத கோத்ராய சந்தனோ பிரபராயச்சா இப்படி எல்லாம் சொல்லி உலகம் முழுக்க அவருக்கு தர்ப்பணம் பண்ணதுக்கு காரணம் அவர் பண்ண பரம தியாகம். அப்பேற்பட்ட மகானுக்கு நாம் நமஸ்காரம் பண்ணணும். சுவாமி போய் நமஸ்காரம் பண்ணிருக்காருன்னா பீஷ்மருடைய பெருமை எப்பேற்பட்டது இதையும் தெரிஞ்சுக்கணும். பிரணேமுகு பாண்டவா பீஷ்மம் சனுகா சகசக்ரினா சக்கரபாணியா இருக்கக்கூடிய பகவானோடு போய் நமஸ்காரம் பண்ணிருக்காள். பகவானுக்கு பூஜை பண்ணிவிட்டு கடைசியில தான் பாண்டவாட திரும்பி பார்க்க போற. எப்படி பூஜை பண்ணாள்? பாவம்தான் முக்கியம். டிப்ளிகேன் பெரியவா அவளுக்கு ஹார்ட் சர்ஜரியெல்லாம் நடந்து ஸ்ட்ரோக் வந்து சரீரம் ரொம்ப சிரமப்படுத்தக்கூடிய ஒரு நிலையில அவ மகான் சிவன் சார தசமத்துக்காக போனாள். ஹைதராபாடில் இருக்கும்போது ஒரு எட்டு சப்தாகம் தொடர்ந்து பண்ணான். அதாவது இன்றைக்கி ஒரு சப்தாகம் பாராயணம் முடிஞ்சால் நாளைக்கு மறுபடியும் ஆரம்பம். எட்டாம் சப்தாகம் பண்ணும்போது ரொம்ப நெஞ்சு வலி தாங்க முடியல, நெஞ்சை பிடிச்சுட்டே பாராயணம் பண்ணேன் பாகவத்தை விடக்கூடாதுன்னு. அப்புறமா ஹாஸ்பிட்டலில் சேர்த்து சர்ஜரிகள்லாம் பண்ணி இங்கே திரும்பி வந்த உடனே மகான் சிவன் சாருடைய அனுகிரகத்தால் தான் அவளுக்கு இந்த ஒரு புனர்ஜென்மா மாட்டமாக வாழ்க்கை கிடைச்சிருக்குங்கிற தீர்மானத்தில் அவளை போய் வந்தனம் பண்ணதுக்காக போன பொழுது
ஸ்ட்ரோக் வந்திருக்கு, கை காலை அசைக்க முடியல, யாரோ ஒருத்தர் கூட சகாயத்துக்கு அவளை அழைச்சும் போவேண்டிருக்கு. ஒரே ஒரு புஷ்பத்தை அப்படி சிரமப்பட்டு சிவன் சார் பாதத்தில் அர்ப்பணம் பண்ணா, ரொம்ப சிரமப்பட்டு 10 நிமிஷம் சிரமப்பட்டு ஒரு புஷ்பத்தை அர்ப்பணம் பண்ணாள் சரணத்தில். போருமே சஸ்தாமர்ச்சன லட்சாச்சனை பண்ணதுக்கு மேலேயாச்சே, அந்த சமயத்தில் போய் இப்படி ஒரு க்ஷணகாலம் மகான்களுடைய சரணத்திலேயோ பகவானுடைய சரணத்திலேயோ ஒரு புஷ்பத்தை போட்டுட்டா சுவாமிக்கு தெரியாதா, மகான்களுக்கு தெரியாதா? அப்படி ஹிருதயத்தில் இருக்கக்கூடிய பகவானுக்கு வெளியில் வந்து நிற்கிறானே சுவாமி அப்படின்னு சொல்லி மனசாலையும் வாக்காலையும் சரீரத்தால் எது முடியுமோ அப்படி பூஜை பண்ணாலாம். கிருஷ்ணஞ்ச தத் பிரபாவக்யஹ ஆசீனம் ஜெகதீஸ்வரம் ஹிருதிஸ்தம் பூஜையாமாச மாயா உபாத்த விக்ரஹம். அப்புறமா தான் பாண்டவாளை திரும்பி பார்த்து பேச போகிறேன். இதில் என்ன சுவாரஸ்யம்னா, ஒரு பெரிய விஷயத்தை தன் செயலால் நமக்கு சொல்லிக் கொடுத்துருக்கார் பீஷ்மர். ஒரே சமயத்தில் பந்துக்களும் பகவானும் பாகவதோத்தமர்களும் வந்துவிட்டார். எந்த கிரமத்தில் ஆராதிக்கணும், முதல்ல பாகவதோத்தமர்கள், அப்புறமா பகவான், கடைசியில் தான் பந்துக்கள். இப்படி தான் ஆராதிச்சிருக்காள். முதல்ல மகான்களுக்கு பூஜை பண்ணாள், அடுத்த அப்புறம் கிருஷ்ணனுக்கு, அப்புறம் கடைசியில் பாண்டவர்களை பார்த்து பாண்டுபுத்திரான் உபாசீனானு பிரஸ்ரய பிரேம சங்கதானு அவ்யாச்சஷ்டானுராகாஸ்திரீஹி அந்தீபூதேன சேதசா அந்தீபூதேன சக்ஷுஷா அவ்யாச்சஷ்டானுராகாஸ்திரீஹி அந்தீபூதேன சக்ஷுஷா. ரொம்ப மரியாதையோட பிரியத்தோட வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு பக்கத்தில் நிற்கக்கூடிய உட்கார்ந்து இருக்கக்கூடிய பாண்டவாட உபாசீனான்னு இருக்கு, உட்கார்ந்து இருக்கக்கூடிய பாண்டவாட பார்த்தாலாம் கண்ணில் பொலபொலன்னு கண்ணீர் வந்துடுச்சு. கண்ணீரால் மறைக்கப்பட்ட கண்ணால் பார்க்க முடியாமல் பார்த்துட்டு தர்மபுத்திரை பார்த்து சொன்னாலாம், என்ன அந்நியாயம், என்ன கஷ்டம், இப்படி ஒரு கஷ்டம் உங்கள் குடும்பத்தில் வந்துட்டே, அஹோ கஷ்டம் அஹோ அந்நியாயம் யத்யூயம் தர்மநந்தனாக ஜீஹிவிதும் நார்கத கிஷ்டம். உங்கள் குடும்பத்தில் போய் இப்படி கஷ்டம் வரலாமா? அஹோ கஷ்டம் அஹோ அந்நியாயம் யத்யூயம் தர்மநந்தனாக ஜீவிதும் நார்கத கிஷ்டம். இந்த மாதிரி ஒரு சிரமம் வந்துட்டு சாதாரணமாக குடும்பங்களில் தர்மம் குறைஞ்சிருந்தா சிரமம் வரும்னு சொல்லுவா, வீரியம் குறைஞ்சிருந்தா சிரமம் வரலாம், பலம் குறைஞ்சிருந்தா சிரமம் வரலாம், ஆயுதங்கள் இல்லாமல் போன க்ஷத்திரியர்களுக்கு கஷ்டம் வரலாம். வேதவித்துகளையும் தர்மத்தையும் ஆராதிக்காத வாழ்க்கை கஷ்டம் வரலாம், பகவானுடைய கிருபை இல்லாத வாழ்க்கை கஷ்டம் வரலாம். ஆனால் ஜீவிதும் நார்ஹத க்ளிஷ்டம் விப்ரதர்மாச்சுதாஸ்ரயாக, வேதவித்துகளையும் தர்மத்தையும் அச்சுதனாக இருக்கக்கூடிய பகவானையும் ஆராதிக்கக்கூடிய குடும்பமாற்றே, எந்த குடும்பத்தில் தர்மராஜாவுடைய சுரூபமாக இருக்கக்கூடிய நீயே ராஜாவாக இருக்கியோ, எந்த குடும்பத்தில் 10,000 யானைகளுடைய பலம் கொண்ட பீமன் ரட்சகனாக இருக்கானோ, எந்த குடும்பத்தில் இருகைகளாலேயும் பாணத்தை பிரயோகம் பண்ணக்கூடிய சக்தி கொண்டு அதனால் சவ்யசாட்சின்னு பேர் வாங்கின அர்ஜுனன் கோப்தாவாக இருக்கானோ, எந்த குடும்பத்தில் காண்டீவமே தனுஷாக இருக்கோ, எல்லாத்துக்கும் மேலாக எந்த குடும்பத்தை ரட்சிக்கிறதுன்னு கங்கணம் கட்டிண்டு அப்பிரமேயன் ஆபத் பாந்தவன் ஆசிரித வத்சதன் தீனபந்து பக்த பக்ஷபாதி ஸ்வப்பிரகாசன் வைகுண்டநாதன் சனகாதி ஸ்துத்தியன் வேதாந்த வேத்யன் சர்வலோக சரண்யன் புண்ணியஸ்லோகன் புராண புருஷன் பரந்தாமன் சர்வேஸ்வரனாக இருக்கக்கூடிய பிரபு, எந்த குடும்பத்தை ரட்சிக்கிறதுன்னு கங்கணம் கட்டிண்டு அவதாரம் பண்ணி வந்திருக்காளோ, அந்த கோபாலன் ரட்சித்த குடும்பத்தில் போய் இப்படி ஒரு கஷ்டம் வந்துட்டு, எத்ர தர்ம சுதோராஜா கதாபாணி விருகோதரா கிருஷ்ணோஸ்திரீ காண்டிவம் சாபம். இப்படி இவ்வளவும் க்ஷேமங்கள்லாம் இருக்கக்கூடிய குடும்பத்தில் ஒரு கஷ்டம் வந்துடுச்சுன்னா, இதுக்கு ஒரே ஒரு காரணம், வேற காரணம் எனக்கு சொல்ல தெரியல. எத்ர தர்ம சுதோ ராஜா கதாபாணி விருகோதரா கிருஷ்ணோஸ்திரீ காண்டிவம் சாபம் சுகத் கிருஷ்ணஸ்தோ விபத்து சர்வம் காலகிருதம் மன்யே பவதாஞ்சயதப்ரியம் சபாதோயத் வசேலோகா வாஹயோரிவகனாவதிகி. இவ்வளவும் காலத்துடைய கோளாறுனாலும்
ஒரு மேகத்தை காத்து கொண்டு போய் எங்கே தள்ளுறதோ அங்கே தானே மேகம் போய் வர்ஷிச்சாகணும். மேகத்துக்கு சுதந்திரமாக சஞ்சாரம் பண்ணக்கூடிய சக்தி உண்டா? காற்று எங்கே அழிச்சுட்டு போகிறதோ அங்கே போக வேண்டியதுதானே. அந்த மாதிரி காலத்துக்கு வசப்பட்டு இருக்கு உலகம் முழுக்க. சர்வம் காலகிருதம் மன்யே பவதன் ஜகத பிரியம் சபாலோயத் வசே லோகா வாயோரிவகனாவதிகி சம்ஸ்திதே அதிரதே பாண்டவு ருதாபால பிரஜாவது விஸ்வத்கிருதே பகுன் கிளேஷாதி பிராப்தாதோ கவதி முகு. சரீரத்தை விடுறதுக்கு கொஞ்ச நாள் தான் பாக்கி இருக்கு பீஷ்மருக்கு. அப்ப சொல்றாளா, உங்க அப்பா பாண்டு மகாராஜா புண்ணியலோகத்துக்கு போய் சேர்ந்த பொழுது நீங்கள் தான் கை குழந்தைகள், சின்ன குழந்தைகள், உங்களை வச்சுட்டு உங்களை ஆளாங்கிறதுக்காக உங்க அம்மா குந்தி எவ்வளவு பாடுபட்டா தெரியுமா அப்படின்னு குந்தி யார் மாட்டு பொண்ணு ஸ்தானம் பீஷ்மருக்கு. ஆனா அவர் மாட்டு பொண்ணு சாதாரணமா கொண்டாடி பேசுவாளா, அதுவும் அந்த காலத்துல கொண்டாடி பேசுவாளா மாமனாரா இருக்கிறவ. அந்த சாதாரணமா இருக்கக்கூடிய பழக்கத்துக்கெல்லாம் விதிவிலக்காக குந்தியை கொண்டாடி இங்க பாண்டவாளுக்கு எடுத்து சொல்றா. ஏன்னா எந்த தாயாரும் உனக்காக நான் இவ்வளவு தியாகம் பண்ணேன்னு குழந்தைகள்கிட்ட போய் சொல்ல மாட்டார். குழந்தைகள் புத்திசாலியா இருக்கக்கூடிய குழந்தைகளா இருந்தா, இங்கிதம் தெரிஞ்ச குழந்தைகளா இருந்தா தானா தெரிஞ்சுக்கணும். அம்மா பாடுபட்டதுனால அப்பா அம்மாவுடைய தியாகத்தால் தானே நம்ம இப்படி நன்னா இருக்கோம் அப்படின்னு ஒவ்வொரு பிள்ளையும் ஒவ்வொரு பொண்ணும் நினைச்சு பார்க்கணும். அதுவும் அம்மாக்கள் பண்ணிருக்கக்கூடிய தியாகம் கணக்கே கிடையாது. இந்த தேசம் முழுக்க ஒவ்வொரு குடும்பத்திலையும் அப்படிதான் இருந்திருக்கு. பல குடும்பங்கள்ல ரொம்ப கடுமையான தியாகங்கள் தான் பண்ணியிருக்காள். அந்த தாயாருடைய தியாகம், தாயாருடைய ஒரு பெரிய ஒரு ஒரு தபஸு அதுதானே இந்த குழந்தைகளெல்லாம் ரட்சிக்கிறது. அதை பீஷ்மர் எடுத்து பாண்டவாளுக்கு எடுத்து சொல்றாள். சம்ஸ்திதே அதிததே பாண்டவ் ருதாபால பிரஜாவதூ விஸ்வத்கிருதே பகுன் க்ளேஷானி பிராப்தாதோ கவதி முகு. மகாபிரிவா சந்திர கிப்ளிகன் பிரிவா. அப்ப ஆங்கில சாஸ்திரிகள் பாகவதம் பண்ணிட்டு போது ஒரு 50 பேர் 60 பேர் பெரியவா தர்சனத்துக்காக வந்தவா இருப்பா. பெரியவா திடீர்னு இந்த கட்டம் சொல்ற போது இந்த கிட்டம் படிச்சுட்டு இருக்கா ஒரு கேள்வி கேட்டாள். பெரியவா பாண்டவாளுக்கு இவ்வளவு கஷ்டம் ஏன் வரணும் அப்படின்னு கேட்டா. இவர் பேசாமல் இருந்துட்டார். கிப்ளிகன் பிரிவா ஒன்றும் பதில் சொல்லலை. நான் பீஷ்மரே காரணம் சொல்ல முடியல, காலத்துடைய கோளாறுங்கிற நாம் போய் என்னமா சொல்ல முடியும் அப்படின்னு பேசாமல் இருந்துட்டாள். பெரியவா சொன்னாலாம், எனக்கு ஒரு காரணம் தோணுது, பாண்டவாளுடைய தாயாரான குந்தி பகவான்கிட்ட நிறைய கஷ்டம் வந்துட்டே இருக்கணும்னு கேட்டாலோன்னு நேற்று கதையில பார்த்தோமே, அதனால தான் அவளுக்கு கஷ்டம் வந்திருக்குன்னு தோணுறது எனக்கு அப்படின்னாலாம். என்ன காரணம் அப்படி பெரியவா சொன்னதுக்கு என்ன வாஸ்தவமான இன்னர் மீனிங் என்ன அப்படின்னாக்க, டிப்ளிகேட் பிரிவாளுடைய வாழ்க்கையும் ஒரே கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம். முள் படுக்கையாகவே இருந்திருக்கு 73-74 வருஷம். அவள் பூலோகத்தில் இருந்த காலம் முழுக்க முள் படுக்கையாகவே இருந்திருக்கு. சாதாரணமாக நமக்கெல்லாம் கஷ்டம் வந்தால் ஜென்மாந்தரத்தில் பண்ணியிருக்கக்கூடிய பாபத்துடைய பலன்தான் கஷ்டம். அதே மாதிரி வச்சு இழபட்டுள்ளார் இவரை. இவன் அம்மாவும் எங்கேயாவது பிரார்த்திச்சுக்கணும், இத்தனை கஷ்டங்களுக்கு நடுவில் குருவாயூரப்பன் சன்னத்தை லவலேசம் கூட ஒரு க்ஷணகாலம் கூட விடாத ஒரு பிள்ளை எனக்கு வேணும்னு இவன் அம்மா என்னைக்காவது கேட்டிருப்பா பகவான்கிட்ட, அதனால இப்படி வந்திருக்கார் அப்படின்னு இன்டைரக்டா பாக்கிய இருக்கிறவாளுக்கு புரியறதுக்காக பீஷ்மர் சொல்ல முடியாத விஷயத்த தெளிவா சொன்னா. பாண்டவாளுக்கு ஏன் கஷ்டம் வந்ததுன்னா குஞ்சி கேட்டிருப்பாள், அதனால அந்த கஷ்டங்கள்லாம் வரணும்னு கேட்டாளோனோ பகவான்கிட்ட, அதனால குழந்தைகளுக்கு எல்லாம் கஷ்டம் வந்துட்டோன்னு எனக்கு தோணுறதுனால் சர்வம் காலகிருதம் மன்யே பவதன் ஜகத பிரியம் சபாதோ யத் வசே லோகஹ வாஹாயோரிவகனாவதிஹி ததாபி ஏகாந்த பூதேஷு பஷ்ய பூபானுகம்பிதம் யன்மே சுஸ்த்யஜத பிராணானி கிருஷ்ணோ தர்சனமாகதஹ யஷவை பகவான் சாக்ஷாத். யார் பக்கத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணனை சுட்டி காட்டி யார் தெரியுமா, யசவை பகவான் சாட்சாத்து ஆஹத்யோ நாராயண புமானி மோகயன் மாயாலோகம் கூடச்சரதி விஷ்ணிஷு அஸ்யானுபாவம் பகவான் வேதகுஹ்யதமம் சிவா தேவர்ஷிகி நாரத சாட்சாத்து பகவான் கபிலோ நிருப யம் மன்யசே மாதுலேயம் பிரியம் மித்ரம் சுகிருத்தமம் அகரோகோ சசிவம் தூதம்
சௌஹிருதார் அத சாரதிம் இங்க அங்குல்யா நிர்தேசத்தின்னு வியாக்கியானம் பண்ணாள். ஸ்ரீதர் விரலால் சுட்டி காட்டினாளாம், பகவானை சுட்டி காட்டி இவன் யார் தெரியுமா, சாட்சாத் சர்வேஸ்வரன்டா, மாயால உலகத்தை முழுக்க அப்படியே பிரமிக்கும்படியா செஞ்சுட்டு பெரிய லீலைகளையெல்லாம் செய்யக்கூடிய ஆதி புருஷனா இருக்கக்கூடிய நாராயணன், பரம புருஷனா இருக்கக்கூடிய பிரபு, சாட்சாத் சக்கரபாணியா இருக்கக்கூடிய விஷ்ணு, இவன் லக்ஷ்மிகாந்தன், வைகுண்டநாதன், வேதாந்த வேத்தியனா இருக்கக்கூடிய பிரபு, யேசவை பகவான் சாட்சாத் ஆத்யோ நாராயண புமானி மோகயன் மாயாலோகம் குஹூடச்சரதி விஷ்ணிஷு. சாதாரண மனுஷனை போல விஷ்ணிகள்ல ஒருவனை போல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காள். எந்த பிரபுவை அம்மாஞ்சியாக நீங்கள் நான் நினைக்கிறேளோ, பிரியனாக நினைக்கிறேளோ, மித்திரனாக நினைக்கிறேளோ, சுகத்துகளுக்குள்ள சிறந்த சுகத்தாக நினைக்கிறேளோ, எந்த பிரபுவோ உங்களுக்கு இருக்கக்கூடிய சுவாதந்திரத்தால நீங்கள் தூதனாக அனுப்பி வச்சேளோ கௌரவாளுடைய சதஸுக்கு, அதே மாதிரி எந்த பிரபு உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பிரியத்தால தன் கையில கடிவாளத்தை பிடிச்சு அர்ஜுனுக்கு சாரதியா இருந்து பயனட்டினாள், யுத்தத்துல உங்களுக்கு ஜெகத்தை தேடி கொடுத்தானோ, இப்படி பலவிதமான விதங்கள்ல கைங்கரியம் பண்ணக்கூடிய பிரபு சர்வேஸ்வரன்டா. இவனுடைய பெருமை மூணு பேருக்கு தான் தெரியும், நாள் பரமேஸ்வரனுக்கு தெரியும், தேவர்ஷியான நாரதருக்கு தெரியும், கபில முனிவருக்கு தெரியும். அஸ்யானுபவம் பகவானி வேத குஹ்யதமம் சிவஹா தேவர்ஷி நாரத சாட்சாத்து பகவான் கபிலோ நிருபா எம் மன்யசே மாதுலேயம் பிரியம் மித்ரம் சுகிருத்தமம் அகரோகோ சச்சிவம் தூதம் சௌஹிருதாத் அத சாரதிம். ஏகாந்த பக்தி பண்ணக்கூடிய பக்தர்கள்ட்ட எத்தனை அனுகம்பே, எத்தனை கிருப்பே பகவானுக்கு. நான் பகவானை பார்க்கணும்னு நினைச்சேன், கண்ணை திறந்தா ஏற்றாப்புற துப்புரு வந்து குதிச்சிருக்காள் சுவாமி. ததாபி ஏகாந்த பக்தேஷு பஷ்ய பூபானுகம்பிதம் என்மே சூன்ஸ்தியஜத சாட்சாத் கிருஷ்ணோ தர்சனமாகதா. இந்த சரீரத்தை விட போறேன், சரீரத்தை விடுற போது என்னால கைகால அசைக்க முடியல, சரீரம் பின்னி கிடக்கு அம்பு பிடிக்கல, கண்ணை மூடி உள்ள பார்க்க போறேன், உள்ள சுவாமி காட்சியளிக்கணும். காட்சியளிக்கிற போது ரெண்டு கை ரெண்டு காலோட வந்துட்டா சாதாரண மனுஷன் நினைச்சு ஏமாந்து போயிடுவேன். சதுர்புஜத்தோட பகவான் தரிசனம் கொடுக்கணும். சதேவ தேவோ பகவான் பிரதீக்ஷதாம் கதேவரம் யாவதிதம் ஹினோம்யஹம் பிரசன்னோச்சனுல்லசன்முகம்புஜோ ஜானபதச்சதுர்புஜா. கண்ணு மூடினா உள்ள தெரியணும். சிரசுக்கு மேல் நவரத்தகிதமான ஸ்வர்ண கிரீட்டம், விசாலமான லலாட்டம், ஊர்துவ புன்றம், கருணா கடாட்சம், கமனீயமான காத்திரம், கோமளமான வதனம், உன்னதமான நாசிக, மந்தஹாசம், மகர குண்டலம், குறுகிய கண்டம், திரண்ட தோள்கள், விஸ்தாரமான வட்சஸ்தலம், ஸ்ரீவத்ஸம், கௌஸ்துபம், வனமாத முக்தாகாரம், வைஜெயந்திஹாரம், துளசிதாம, மகாலட்சுமி வாசம், சதுர்புஜ சேவை, சங்கம், சக்கரம், கதை, பத்மம், ரத்ன கங்கணங்கள், திவ்ய ஆபரணங்கள், அஞ்சு விதமான சந்தனங்களால் பூசப்பட்ட திருமேனி, கார்முகில் வண்ணம், குறுகிய இடுப்பு, ரத்ன காஞ்சி, ஸ்வர்ண உண்டியானம், பட்டு பீதாம்பரம், காலில் சவன் சவன் சந்திக்கக்கூடிய திவ்ய நூபுரங்கள், யோகி தியேயமான கங்கா ஜனகமான சர்வாபத் நிவாரகமான சர்வசம்பத்பதமான முமுக்ஷு பிரஜ்யமான முக்தானுபாவியமான ஸ்ரீநிகேதனமான மங்கள சரணம், சங்கரேகே, சக்கரரேகே, அங்குஷரேகே, வஜ்ரரேகே, இப்படி மனக்கண்ணுக்கு பின்னாடி சுவாமி வந்து நிற்கணும். சதேவ தேவோ பகவான் பிரதீக்ஷதாம் கதேவரம் யாவதிதம் ஹினோம்யஹம் பிரசன்னோச்சனோல்லசன்முகாம்புஜோ தியானபதச்சதுர்புஜஹ. கலேவரம் யாவதிதம் ஹினோம்யஹம், யாவத்துங்கிற பதத்துக்கு யாவதிதி விதம்பம் ஜோதயதி அப்படின்னு வியாக்கியானம் பண்ணார் ஸ்ரீதர. நான் சரீரத்தை விடுற மட்டும் சுவாமி அப்படி எழுத்தாப்பது வந்து இருக்கிறோம், கொஞ்சம் தாமதமாக போகிறது, சரீரத்தை விடுறது கொஞ்சம் தாமதமாக போகிறது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி ஹினோமி தியஜாமி இது சுவாதந்திரியம், அடுத்த வார்த்தை வியாக்கியானத்தில் ஸ்ரீதருடைய வியாக்கியானத்தில் ஹினோமினா விட போகிறேன், சரீரத்தை விட போகிறேன்னா கதேவரம்னு சொன்னால் சரீரம்னு அர்த்தம். எனக்கு நான் உயிரை விட போகிறேன்னா எல்லாரும் சொல்கிறா, நான் உடம்பை விட போகிறேன்னு விட்டாள் அவர். அதனால் தன் இச்சையால் சுதந்திரமாக ஏதோ இப்படி கிழிஞ்சு போன வேஷ்டியை தூக்கி எறிகிற மாதிரி தூக்கி எறிய போகிறேன். அந்த சமயத்தில் பகவான் எடுத்தாப்பது வந்து மனக்கண்ணுக்கு முன்னாடி நிற்கணும். சுவாமி இப்படி பிரார்த்திச்சிருக்காள். இந்த ஸ்லோகம் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஸ்லோகம்,
ட்ரிப்ளிகேட் பிரிவாக ரொம்ப ரசமாக ஒரு சமயம் ரொம்ப அசக்தமாக உடம்பு இருக்கிற பொழுது அவ கன்சர்வ் பண்ணுறதுக்காக எனர்ஜியை கன்சர்வ் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன ஒரு நோட் ஆட்டமாக எழுதி ஒரு பெரிய அக்ஷரங்கள் எழுதி ஒரு பேப்பர் எழுதி கார்போர்டில் ஒட்டி வச்சிருப்பா. மௌனம், நீங்கள் பேசலாம், நாராயணியம் சொல்லப்படும். அப்படி ஒரு சமயம் எழுதுறது பீஷ்மருக்கு கடைசி காலம் எப்போன்னு அவர் தீர்மானம் பண்ண முடியும். அதனால் கடைசி மட்டும் அவர் பேசிட்டு இருக்கலாம், நமக்கு அது தெரியாததுனால எப்போதும் பகவத்பஜனமாக இருக்கணும் அப்படின்னு எழுதி வச்சுருந்தார். இதெல்லாம் நாம் ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா பீஷ்மருக்கு அவர் கூப்பிட்டாலுமே யமன் வரமாட்டான், அவர் தீர்மானம் பண்ணுறது தான் அவருடைய கடைசி மூச்சு. நமக்கு அந்த மாதிரி யாருக்கும் அனுகிரகம் இல்லையே, அதனால் எது கடைசி மூச்சாக இருக்க பொழுதுன்னு யாருக்கும் தெரியாது. அதனால் ஒவ்வொரு க்ஷணமும் ஜாயே நிமிஷம் வச்சிடும், ஒவ்வொரு நிமிஷமும் பகவானை ஸ்மரணம் பண்ணி ஒவ்வொரு காலத்திலையும் ஜாயேன் நாராயணம் தேவம் ஸ்நானாதிஷு கர்மசு, ஸ்நானம் முதலிய கர்மாக்களை செய்கிற பொழுதும் பகவான் நாராயணன் தியானம் பண்ணு. இப்படியெல்லாம் ரிஷிகள் சொல்லியிருக்க, அதனால்தான் க்ஷணமதுனா நாராயணம்னு ஜெயதேவ சுவாமிகள் பாடினார். இப்படி பகவானை எதிர்த்தாப்புல நிற்க நிற்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு கூப்பின கையோட பிரார்த்திக்கிறாள். உடனே கேட்டார் தர்மபுத்திரர், இந்த பெரிய ஆலமரம் கீழே சாய போகுதுன்னு தெரிஞ்சுட்டு அபிருச்சத் விவிதான் தர்மானி ரிஷீனாம் சானுசிம்பதாம், பலவிதமான தர்மங்களுக்கு எல்லாம் இங்கு உபதேசம் பண்ணணும்னு கேட்டாராம். சரி, தாத்தாவுக்கு வயசாயிடுச்சே கீழே விட போறாருன்னா சொத்து என்ன விட்டுட்டு போறேன் அப்படி கேட்கல. தர்மங்கள்னா நீங்க கீழே விழுந்துக்கிட்டா இனிமேல் தர்மம் சொல்றதுக்கு யார் இருக்கா, தர்மங்களுக்கு எல்லாம் சொல்லணும்னு பிரார்த்திச்சாலாம். ரிஷிகள்லாம் கூடவே சிரவணம் பண்ணுறதுக்கு காத்துன்னு இருக்க, தர்மம் எப்படி சொல்றதுன்னு ஒரு க்ஷணகாலம் பிரமிச்சாராம் பீஷ்மர். சரணக்கண்ணட்டுமா பாடங்கள்லாம் சரீரத்தை அப்படியே தெச்சிருக்கு, என்னமா தர்மம் சொல்ல முடியும். இதை தெரிஞ்சுட்டு அவருடைய எண்ணத்தை தெரிஞ்சுட்டு பாரதத்தில் சொல்ற பொழுது பகவான் கண்ணால கட்டாட்சிச்சாலாம், சிரஸ்திலேருந்து பாதம் பரியந்தும் பார்வையை செலுத்தினார். பகவானுடைய கட்டாட்சம் பட்ட உடனே இந்த பாணங்கள்லாம் அப்படியே தெரிச்சு போயிருத்தான். பகவானுக்கு நமஸ்காரம் பண்ணி முதல்ல தர்மத்துக்கு நமஸ்காரம் பண்ணாள். தர்மம் ரொம்ப வசந்தது, எல்லாத்துக்கும் மேற்பட்டது தர்மம். அந்த தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணக்கூடியவா அடையக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடிய கோபாலனுக்கு நமஸ்காரம் பண்ணி தர்மத்தை அனுஷ்டானத்தால் உலகத்துக்கு நடத்தி காட்டக்கூடிய மகான்களான சாதுக்களுக்கு நமஸ்காரம் பண்ணி சாஸ்வதமாக சனாதனமாக வந்திருக்கக்கூடிய தர்மங்கள் தான் சொல்ல ஆரம்பிக்கிறேன்னு, நமோ தர்மாய மகதே நம கிருஷ்ணாய வேதசே பிரம்மணேபியோ நமஸ்கிருத்ய தர்மம் வக்ஷாமி சாஸ்வதானு. பாரதத்தில் பாகவதத்தில் 12வது ஸ்கந்தம் 12வது அத்தியாயம் ஆரம்பத்தில் இந்த ஸ்லோகம் வித் ஒன் மைனர் வேரியேஷன் திரும்பி வரப்போகுது. தர்மான் வக்ஷே சனாதனான் அப்படின்னு பாகவதத்தில், தர்மான் வக்ஷாமி சாஸ்வதான் அப்படின்னு பாரதத்தில். அர்த்தத்தில் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை, சாஸ்வதமாக இருக்கக்கூடிய தர்மங்களையெல்லாம் எடுத்து சொல்கிறேன். பிராமணோத்தமர்கள் நமஸ்காரம் பண்ணி அது ஒரு சூக்ஷம் இருக்கு, பிராமணால் தர்மங்களை சொல்லி ராஜாக்கள் சத்திரியர்கள் எல்லாம் கேட்கணும்னு ராமாயணத்தில் ஸ்ரோதவியம் சத்ரியகி த்விஜாத் அப்படின்னு விட்டார். அந்த மாதிரி விதிமுறை இருக்கிற பொழுது நேர் மாறுதலாக பிராமணோத்தமர்களாக இருக்கக்கூடிய ரிஷிகள்லாம் வந்திருக்கா, அவளுக்கு எடுத்து க்ஷத்ரிய வம்சத்தில் வந்து பிறந்தனான், தர்மம் சொல்றேனே வேற வழி இல்லாமல் சொல்றேன், பகவானுடைய பிரேரணை அதனால சொல்றேன்னு பிராமணேபியோ நமஸ்கிருத்ய தர்மான் வக்ஷாமி சாஸ்வதானி, என்னென்ன தர்மங்கள் சொன்னாள் அப்படின்னு ஒரு அனுக்கிரமிக்கா ஒரு டேபிள் ஆஃப் கண்டென்ட்ஸ் மாத்திரம் பாகவதத்தில் சொல்லிவிட்டார். யதா வர்ணம் யதாசிரமம், வர்ணங்களுக்கு தகுந்தா பல தர்மங்கள், ஆசிரமங்களுக்கு தகுந்தா பல, பிராமண க்ஷத்திரிய வைசிய துரிய வர்ணத்தை சேர்ந்தவா ஒவ்வொருத்தரும் அனுஷ்டானம் பண்ண வேண்டிய அவாவாளுக்கு உரிய தர்மங்கள். பிரம்மச்சாரியா இருக்கிறவன் கிரகஸ்தனா இருக்கக்கூடியவன் வானப்பிரஸ்தாசிரமி, சன்னியாசியா இருக்கிறவா அவள்லாம் அனுஷ்டானம் பண்ண வேண்டிய தர்மங்கள் யதாவர்ணம் யதாசிரமம். அப்புறம் சமாசம் வியாச யோகத்தான, எந்தெந்த தர்மங்கள் விஸ்தாரப்படுத்தி சொல்லணுமோ அது விஸ்தாரப்படுத்தி, எதெல்லாம் சங்கரப்படுத்தணுமோ அதெல்லாம் சங்கரப்படுத்தி, தான தர்மான் தான தர்மான் ராஜ தர்மானி மோக்ஷ தர்மான் விபாகசஹ ஸ்திரீஹி தர்மானி பகவத் தர்மானி சமாச வியாச யோகதா, தானங்கள் கொடுக்க வேண்டிய முறை, தானத்தால் ஏற்படக்கூடிய ஸ்ரேயஸ்ஸு தான தர்மங்கள், ராஜாக்கள் அனுஷ்டானம் பண்ண வேண்டிய தர்மங்கள், அதே மாதிரி ஸ்ரீ தர்மான் பகவத் தர்மான்
தான தர்மான் ராஜ தர்மான் மோட்ச தர்மான் விபாகசகா மோட்சத்துக்கு உபாயமாக இருக்கக்கூடிய தர்மங்கள், ஸ்திரீகள் அனுஷ்டானம் பண்ண வேண்டிய தர்மங்கள், பகவானை அடையறதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய தர்மங்கள், இப்படி பல தர்மங்களை எதை விஸ்தாரப்படுத்தணுமோ அதை விஸ்தாரப்படுத்தி எதை சுருக்கணுமோ அதை சுருக்கி தானங்கள்லாம் எடுத்து சொன்னாள், தர்மங்கள்லாம் எடுத்து சொன்னாள். எல்லா தர்மத்தையும் கேட்ட உடனே கடைசியில் நமஸ்காரம் பண்ணாள் தர்மபுத்திர. இந்த தர்மங்கள்லாம் விவரமாக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவா மகாபாரதத்தில் சாந்தி பருவா அனுசாசன பருவா ரெண்டு பருவாக்களை பார்க்கணும். இங்கே சங்கரமாக ஒரு ஒரு ஸ்லோகத்தை சொல்லிவிட்டாள். தர்மபுத்திர போய் கடைசியில் எல்லாத்தையும் கேட்ட உடனே ஷுத்வா தர்மானசேஷே பாபனானிஜ சர்வசஹ யுதிஷ்டித சாந்தனவம் புனரேவாபியமாஷதா யுதிஷ்டித உவாச்சா கோ தர்ம சர்வதர்மாணாம் பவத பரமோமதா. கிஞ் ஜபன் எந்த தர்மம் எல்லாத்தையும் விட சிரேஷ்டமான தர்மமோ அந்த தர்மத்தை உங்கள் அபிப்பிராயத்தை ரொம்ப சிரேஷ்டமான தர்மத்தை சொல்லும். எந்த தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணா கிஞ்சபன் முச்சதே ஜந்து ஜீவனா பிறந்த ஒத்தன் எதை ஆராதிச்சா எந்த தர்மத்தை ஆராதிச்சா சகல சிரமங்கள்லேருந்து பாபங்கள்லேருந்து விடுவித்து சம்சார பந்தத்திலேருந்து விமோச்சனத்தை அடைவனும் முச்சதே இந்த சம்சார பந்தத்திலேருந்து விமோச்சனம் அடைகிறதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒசந்த தர்மத்தை எல்லாத்தையும் விட ஒசந்த தர்மத்தை சொல்லணும்னு பிரார்த்திச்சா. கிஞ்சபன் முச்சதே ஜந்துகு ஜென்மசம்சார பந்தனாத் அப்படின்னு கேட்டார். அப்போதான் ஏஷமே சர்வதர்மானாம் தர்மகா அதிகதபோமதகா எத் பக்தியா புண்டரீகாட்சம் ஸ்தவைகி அர்ச்சேத்து நரசதா. எல்லா தர்மங்களுக்கும் மேற்பட்ட தர்மம் இதான், பக்தியால ஸ்தோத்திரத்தால் பகவானை போய் ஆராதிக்கிறது. என் பக்தியா புண்டரீகாட்சம் ஸ்தவைகி அர்ச்சேது. அர்ச்சனம்னா புஷ்பத்தால் தான் அர்ச்சனம்னு இல்லை, ஸ்தோத்திரங்களால் அர்ச்சனம் பண்ணுறது அதான் ரொம்ப வசத்தி. அது வந்து பாமாலை பூமாலையை விட பாமாலைக்கு பெருமை ஜாஸ்தி. என் பக்தியா புண்டரீகாட்சம் ஸ்தவைகி அர்ச்சேது நரசதா அப்படின்னு சொல்லி ரிஷிகள்லாம் சொல்லியிருக்கக்கூடிய நாமாக்கள் நான் புதுஷாக சொல்லலை, ரிஷிகள்டேந்து கிரகிச்சிருக்கக்கூடிய விஷயத்தை சொல்கிறேன்னு சொல்லி ரிஷிபி பரிகீதானி தானி பக்ஷாமி பூதகே பூத்தின்னு சொன்னாக்க ஐஸ்வர்யம் க்ஷேமம்னு அர்த்தம். க்ஷேமத்துக்காக சொல்கிறேன்னு ஆயிரம் நாமாக்கள் விஷ்ணுவே நமகான் ஆரம்பித்து சர்வ பிரகரணாங்கிறதுக்காக பரிகிந்தும் ஆயிரம் நாமாக்கள் பகவானுடைய சஹஸ்ரநாமத்தை விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை உபதேசம் பண்ணாள். அதை தேவகீ நந்தன சிரஷ்டா கிதீஷ பாபநாசனகா கடைசியில் வரக்கூடிய சமயத்தில் அங்கே வியாக்கியானம் பண்ணாள் பகவத்பாத. பக்கத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணனை சுட்டி காட்டி இவன் தாண்டா இத்தனை ஆயிரம் நாமாக்கள் சொன்னேனே, இத்தனை ஆயிரம் நாமாக்களுக்கும் உரியவன் இங்கே பக்கத்தில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டி இப்படி நாமாக்கள் எல்லாம் உபதேசம் பண்ணாள். இப்படி தர்மத்தை உபதேசம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் தர்மம் பிரவதத்தஸ்திய சகாலா பிரத்யுபஸ்திதா யோ யோகோகினா சந்த மிருத்யோகோ வாஹஞ்சிதஸ்து உத்தராயணா. மகாபாரதத்தில் பீஷ்ம ஸ்தவராஜம்னு ஒரு ஸ்தோத்திரம், ரொம்ப அற்புதமான ஸ்தோத்திரம் பண்ணிருக்காள். அதை எங்கள் பெரியவார் ரொம்ப கொண்டாடி பேசுவாள். ஏகோபி கிருஷ்ணஸ்ய கிருத பிரணாமா தசாபமேதாவபிருதே நதுல்யா தசாஸ்வமேதி புனரேதி ஜன்ம கிருஷ்ண பிரணாமீன புனர்பவாய. ஒரு முறை கிருஷ்ணனுடைய சன்னத்தில் கிருஷ்ணாய நமகா நமஸ்காரம் பண்ணிவிட்டா போருமா, அதுக்கு என்ன பலன்னால் பத்து அஸ்வமேதம் பண்ணி அவபிருத ஸ்நானம் பண்ணால் என்ன பலனோ அந்த பலன் ஒரு நமஸ்காரத்தை கிடைக்கிறது. ஆனால் ஒரு முக்கியமான வித்தியாசம் தான், பத்து அஸ்வமேதம் பண்ணால் போகாது, நூறு அஸ்வமேதம் பண்ணால் இந்திர பதவின்னு இருக்குது. நீ நூறு அஸ்வமேதம் பண்ணு, ஆயிரம் அஸ்வமேதம் பண்ணு, மறுபடியும் ஜென்மா உண்டு. கிருஷ்ணனுடைய சரணத்தில் போய் நமஸ்காரம் பண்ணிவிட்டா மறுபடியும் ஜென்மா கிடையாது. பிரணாமோ துக்க சமனகா தம் நமாமி ஹரிம்பரம் கிருஷ்ண பிரணாமீன புனர்பவாய. தசாஸ்வமேத கட்டம்னு இன்னைக்கும் காசியில் போய் பார்த்தேன்னா இருக்கு, பத்து அஸ்வமேதம் பண்ண புண்ணியவான்கள் யாரோ இருந்திருக்கா அவளுக்கா ஏற்பட்ட ஸ்நான கட்டம் கங்கையில, இன்னைக்கும் காசியில் போய் பார்க்கலாம். கிருஷ்ணவிரதாக கிருஷ்ண மனுஸ்மரந்தக ராத்திரௌ ச கிருஷ்ணம் புனருத்திதாயே தே கிருஷ்ண தேகாக பிரதியந்தி கிருஷ்ணம் ஆஹஜ்யம் யதா மந்திர ஹுதம் ஹுதாசே. அத்வைதத்துடைய சாரத்தை சொல்றதுக்கு இந்த மாதிரி ஒரு திருஷ்டாந்தம் இனிமே உலகத்துல தேடினா கிடைக்காது.
எப்போதும் கிருஷ்ணஸ்மரணம் பண்ணணும்னு விரதமாக வச்சிருந்து பாடலாம். மகான்களெல்லாம் சிறந்த பக்தர்கள்லாம் கிருஷ்ண விரதாக திருப்பி திருப்பி கிருஷ்ணனையே ஸ்மரணம் பண்ணி கிருஷ்ணமனு ஸ்மரந்தா கார்த்தால் எழுந்திருந்தா கிருஷ்ணன், உட்கார்ந்தா கிருஷ்ணன், நின்னா கிருஷ்ணன், படுத்திருந்தா கிருஷ்ணன், திரும்பி பார்த்தா கிருஷ்ணன், சாப்பிட்டா கிருஷ்ணன், வெளியில போனா கிருஷ்ணன், உள்ள வந்தா கிருஷ்ணன், ராஹாத்ரூச்ச கிருஷ்ணம் புனருத்திதா. ஹே என்ன ஆகுந்தால் கோடிக்கணக்கான ஆவர்த்தி கிருஷ்ணா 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 கிருஷ்ணான்னு ஜபம் பண்ணி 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 அது வாக்கில் இருக்கக்கூடியது சரீரத்தில் ஏறி சரீரத்தில் உள்ள அந்த கரணம் வரைக்கும் ஒரே அடியாக அந்த எதும்பை போய் சரீரத்தை விட்ட உடனே அந்த எதும்பை தட்டினா அந்த உயிர் போன சரீரத்திலேருந்து எதும்புலேருந்து கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு லிங்காரம் பண்ணுவான். ராத்ரூச்ச கிருஷ்ணம் புனருத்திதா ஹே தே கிருஷ்ண தேகாக பிரதியந்தி கிருஷ்ணம். சரீரம் முழுக்க கிருஷ்ணமயமா போயிடும், கிருஷ்ணமா போகாது கிருஷ்ணமயமா போயிடும். பகவான்கிட்ட போய் சேர்ந்துடுறாள், கிருஷ்ணன் போய் சேர்ந்துடுறாள், எது போல தெரியும் போனாள், நல்ல பசு நெய்ய அப்படி கர்வீர் எடுத்து அக்னயே ஸ்வாஹா அக்னயிதன்னமமா அப்படின்னு ஆகுதி கொடுத்துட்டாள். அடுத்த க்ஷணம் நெய்யை விட்டேளே, ரெண்டு முட்டை நெய்யை கொண்டு போய் விட்டேளே, அந்த நெய் எங்க இருக்கு காட்டுங்கன்னு சொன்னா ஜுவலிக்கக்கூடிய அக்னியில அக்னியில காட்ட முடியுமா, அந்த நெய்யை காட்ட முடியுமா, அது அக்னியோட அக்னியா போயிடுத்தே, நெய் தனியா தெரியலையே. அது மாதிரி பிரம்மங்கிற அக்னியில போய் இந்த ஜீவன்கிற நெய்யானது அப்படியே இரண்டரை கலக்கிறது. ரெண்டாவது ஒரு வஸ்து பிரம்மத்தை தவிர வேற ஒண்ணு ஜீவன் தனியா ஒண்ணு இல்லை. தே கிருஷ்ண தேகாக பிரதியந்தி கிருஷ்ணம் ஆஹஜ்யம் யதா மந்திரஹுதம் ஹுதாஷே. இந்த ரெண்டு ஸ்லோகத்தையாவது பீஷ்மஸ்தவராஜத்திலேருந்து சரணம் தோணித்து ரொம்ப அற்புதமான ஸ்தோத்திரம். இப்படியெல்லாம் தர்மத்தை உபதேசம் பண்ணி ஸ்தோத்திரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பீஷ்மருக்கு அவர் ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய உத்தராயண புண்ணியகாலம் வந்துவிட்டான். தர்மம் பிரபதஸ்திய சகாலா பிரத்யுபஸ்திதா யோ யோகினா சந்த மிருத்யோகோ சந்த மிருத்யு அப்படின்னு வியாசருடைய வாக்கு பீஷ்மருடைய பெருமையை காட்டக்கூடிய வாக்கா இருக்கு. பட்டத்திலையும் இதே வார்த்தைய சந்தமிருத்யு சபீஷ்மகான பாரதத்தை வர்ணிக்கக்கூடிய சமயத்தில் நாராயணியத்துல பாரத சரித்திரத்தை வர்ணிக்கிற போது சந்தமிருத்யு சபீஷ்மகா அப்படின்னு சொன்னார். சந்தமிருத்யுனா இவர் நினைச்சாதான் மிருத்யு வரும், அது யோகிகளுக்கு தான் அது மாதிரி சாத்தியம். யோகேன அந்தே தனுத்தியஜான் காளிதாசன் சொல்ற போது ரகுவம்சத்துல வந்த ராஜாக்கள் தான் எப்படி இருந்தாள்னா சின்ன வயசுல நல்லா வித்தியெல்லாம் அபியாசம் பண்ணுவாள், யௌவனத்தில் தர்மத்துக்கு விரோதம் இல்லாத போகங்களையெல்லாம் அனுபவிப்பாள், வயசான காலத்தில் முனிவர்களைப் போல இருப்பாள், கடைசியில் யோக சக்திகளான சரீரத்தை தியாகம் பண்ணவர்கள். சைஷவே அபியஸ்த வித்யானாம் யௌவனே விஷகீஷினாம் வார்த்தகே முனி விருத்தீனாம் யோகேனாந்தே தனுத்யஜாம். யோகம்னா சேர்க்கிறதுன்னு அர்த்தம், ஜீவன் பிரம்மத்தோட சேரப்போகுது. இந்த சரீரங்கிற ஒரு திரை நடுவில் தடையா இருக்கு, இது வாண்டான அதை விட்டுட்டு சரீரத்தை விட்டுட்டு பகவான்கிட்ட போய் சேர்ந்துருவாளாம். அந்த மாதிரி யோகியா இருக்கக்கூடிய பீஷ்மர் எந்த உத்தராயணத்துக்காக காத்திருந்தாரோ அந்த காலம் வந்துட்டோம். யோ யோகினந்த மிருத்யோகோ வாஹஞ்சிதஸ்து உத்தராயணா. ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த இடத்த கிளாரிஃபை பண்ணும், ரொம்ப பேருக்கு தப்பா ஒரு அபிப்பிராயம், உத்தராயணத்தில் போனால் புண்ணியம் தட்சிணாயணத்தில் போனால் பாபம்னு நினச்சிட்டு இருக்கா. மகான்கள் பல பேர் தட்சிணாயணத்தில் சரீரத்தை தியாகம் பண்ணிருக்கா, பாப்பிகளும் உத்தராயணத்தில் போகிறா. அதனால் அவளுடைய புண்ணிய பாபத்துக்கு தகுந்தாப்புல பரலோக பிராப்தியே தவிர தட்சிணாயணம் உத்தராயணத்தால் இல்லை. அப்போ தட்சிணாயணத்தில் போயிட்டா ஒரு பிராயச்சித்தம் பண்ணுறாளே, ராத்திரியில் போயிட்டா ஒரு பிராயச்சித்தம், கிருஷ்ணபக்ஷத்தில் போயிட்டா ஒரு பிராயச்சித்தம், இதெல்லாம் குடும்பங்களில் தெளிவாக தவறி போகிற போது கர்மா நடக்கிற போது பார்க்குறோம். என்ன அர்த்தம் அப்படின்னாக்க பகவான் கீதையில் சொன்னார், சண்மாசா உத்தராயணம், அதாவது உத்தராயணத்துக்கு இருக்கக்கூடிய தேவதை புண்ணியாத்மாவாக இருக்கக்கூடியவன் புண்ணியலோகங்களுக்கு கிளம்பி போகிற பொழுது உத்தராயணத்துக்கு இருக்கக்கூடிய தேவதையும் சுக்லபக்ஷத்துக்கு இருக்கக்கூடிய தேவதையும் பகலுக்கு இருக்கக்கூடிய தேவதையும் இவாள்லாம் கூட ஒரு அக்னி ஜோதி ரக சுக்லகா சன்மாசா உத்தராயணம் அப்படின்னு ஸ்லோகம் இருக்கு கீதையில. இந்தந்த காலங்களுக்கு இருக்கக்கூடிய தேவதைகள் எல்லாம் இவன் எஸ்கார்ட் பண்ணிட்டு போறான்னு அர்த்தம். பாபாத்மாவா போயிட்டான்னா தட்சிணாயணத்துக்கு இருக்கக்கூடிய தேவதை
அது தட்சிணாயனம்னு சொன்னாலே தெற்க சூரியன் திரும்பக்கூடிய விஷயம்தானே தட்சிணாயனம். தட்சிணாயனத்துக்கு இருக்கக்கூடிய தேவதை கிருஷ்ணபக்ஷத்துக்கு இருக்கக்கூடிய தேவதை. அது மாதிரி அந்த தேவதைகள்லாம் இவனை எஸ்கார்ட் பண்ணிட்டு போகுது. அதான் விஷயமே தவிர இந்த பட்டத்தில் ரொம்ப அழகாக ஸ்பஷ்டமாக நாலாவது தசகத்தில் உத்தராயண ஜுஷாச்ச தெய்வத்தைகி, உத்தராயண ஜுஷாச்ச தெய்வதைகி, உத்தராயணத்துக்கு இருக்கக்கூடிய தேவதைகள் இந்த அர்ச்சிதாதி மார்க்கத்தில் போகக்கூடிய ஒரு ஜீவனை, புண்ணியலோகத்துக்கு போகக்கூடியவனை எஸ்கார்ட் பண்ணிட்டு போகிறதுங்கிறத ரொம்ப ஸ்பஷ்டமாக சொல்லிவிட்டார் நாராயணியத்தில். அதனால் உத்தராயணம் தட்சிணாயனத்தால் புண்ணியலோகமோ பாபலோகமோ இல்லை, அவனவன் பண்ணியிருக்கக்கூடிய கர்மவினைக்கு இருந்தால்தான் புண்ணியலோகமோ யாத்தனாலோகமோ. ஆனால் உத்தராயணத்துக்கு இருக்கக்கூடிய தேவதை புண்ணியலோகத்துக்கு போகக்கூடியவனுக்கு கூட வருவன் அர்த்தம். அப்படி இருக்கிற போது தன்னுடைய இச்சையான சரீரத்தை விடலாம் அப்படின்னு அவன் அப்பா சந்துரு மகாராஜா தனக்காக தான் அந்த மத்ஸ்யகந்தியாக இருக்கக்கூடிய சத்யவதியை விவாகம் பண்ணிக்கணுங்கிறதுக்காக, நான் ஜென்மா முழுக்க நேஷ்டிக பிரம்மச்சாரியாக இருப்பேன்னு சத்யவதியுடைய தாயாராக இருக்கக்கூடிய செம்படுவனுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தானே இந்த பிள்ளை, ராத்திரியெல்லாம் அழுகிறான், எனக்காக வாழ்க்கையை தியாகம் பண்ணிவிட்டானே பிள்ளை பிள்ளை. அவன் சத்யவதியை அழைச்சுன்னு தான் வந்துவிட்டார். அதிலோக ரதம் மாதகா அப்படின்னு தாயாரும் தாயார்னு நினைச்சாலாம். அம்மா ஏறுங்கோ தேர்ந்த போவோம் நம்ம கிரகத்துக்கு போவோம்னு அழைச்சிட்டு வந்துவிட்டேன். அழைச்சிட்டு வந்தப்படும்தான் ரொம்ப நாள் கழிச்சுதான் தெரிஞ்சுதான் புத்திரன் பண்ணியிருக்கக்கூடிய தியாகம் என்னன்னு நினைச்சு ராத்திரிகள்லாம் அழுவராம் சந்தனும். இப்படி நமக்காக வாழ்க்கையை தியாகம் பண்ணிவிட்டானே குழந்தை பண்ணியிருக்கக்கூடிய தியாகத்தை பார்த்து சந்தோஷப்பட்டு அப்பா ஒரு பக்கத்தில் வருத்தம், ஒரு பக்கத்தில் அவனுடைய தியாகத்துடைய பெருமையை கொண்டாடி நீ இப்படி ஒரு பெரிய தியாகம் பண்ணியிருக்க, அதனால உங்கள்கிட்ட அனுமதி வாங்கியிருந்தான் மிருத்து வருவன், நீ எப்போ நினைக்கிறியோ இந்த உலகத்தில் வாசம் வாங்கினான் போறும்னு நினைக்கிறியோ அப்போதான் மிருத்து வருவன், இல்லைனா வரமாட்டான்னு சொல்லியிருக்கார். அப்படி சக்தி இருக்கக்கூடிய பீஷ்மருக்கு உத்தராயணமாக இருந்தால் என்ன, தட்சிணாயணமாக இருந்தால் என்ன, சரீரத்தை விடக்கூடிய காலம் எப்படி இருந்தா என்ன, ஏன் உத்தராயணத்துக்காக காத்திருந்த அப்படின்னாக்க அப்பா சொல்லியிருக்காரோ நீ நினைக்கிற போதுதான் மிருத்தி வருந்து, அதனால இவர் தர்மம் சொல்லி முடிக்கிற மட்டும் மிருத்தி வர வேண்டான்னு நினைச்சா அப்புறமா மிருத்தி வரக்கூடிய காலம் இனிமே சொல்ல வேண்டியதுதான் சொல்லியாச்சு, பகவானையும் ஸ்தோத்திரம் பண்ணியாச்சு. தர்மம்ங்கிறது அது கர்மானுஷ்டான மார்க்கமாக இருக்குது, பக்திங்கிறது அது வேற ஒரு மார்க்கமாக இருக்குது, ரெண்டும் ஒன்று தான். ஒன்றும் வாஸ்தவமாகவே ஒருத்தர் கர்மானுஷ்டானம் பண்ணான்னா பக்தி இருந்தால் தான் பண்ண முடியும். யஸ்வன்ய கர்மயோகா தவ பஜனமயகான்னு பட்டத்திரி ரெண்டும் வேறு இல்லைன்னு அந்த பக்தியுடைய சிகரத்தில் தான் ஸ்தோத்திரம் பண்ணேன், இனிமேல் சரீரத்தை விட்டு விடலாம்னு மனசோடு எடுத்து உத்தராயண காலம் வர்றதுக்காக காத்திருந்த அப்பாவுடைய வாக்கை சத்தியம் பண்ணுறதுக்காக நீ நினைக்கிற காலத்தில் தான் முடிச்சு வரும்னு சொல்லியிருக்காரு. அந்த சந்தனுடைய வாக்கை சத்தியம் பண்ணுறதுக்காக உத்தராயணத்துக்காக காத்திருந்தார்கள் தான் விஷயம். தர்மம் பிரபதஸ்திய சகால பிரத்யுபஸ்திதா ஏற்றாப்புல வந்து நின்றுத்தாம் அந்த காலமானது யோ யோகினஹா சந்த மிருத்யோஹோ வாஹஞ்சிதஸ்து உத்தராயணஹா ததோபசங்கிருத்ய கிரம் சகஸ்வனீஹி விமுக்த சங்கம் மனஹா ஆதிபூருஷே கிருஷ்ணே லசத்பீதபட்டே சதுர்புஜே புரஸ்திதே அமீரிதனுக்கு வியதாரயத்து விஷுத்தயாதாரணையாகதாசுபா ததீக்ஷயைவாசுகதாயுதக்ரமஹா நிவிருத்த சர்வேந்திரிய விருத்தி விப்ரமஹா துஷ்டாவ ஜன்யம் விசுஜன் ஜனார்தனுகு. உடனே பேச்சு நிறுத்தி நுட்டாளாம், உத்தராயணம் வந்த உடனே பேச்சு நிறுத்தி நுட்டாளாம். ததோபசங்கிருத்யகிரம் சகஸ்ரணீஹி விமுக்தசங்கம் மனஹ ஆஹாதிபூருஷே எந்த விதமான சங்கமும் இல்லாமல் சங்கத்துடைய கல்மஷம் இல்லாமல் சுத்தமாக இருக்கக்கூடிய மனசை ஆதிபுருஷனாக இருக்கக்கூடிய பகவான் கிருஷ்ணன்ட்ட கொண்டு போய் செலுத்தினாளாம். பாக்கி இருக்கிற வாழ்நாம் பார்க்கக்கூடிய சமயத்தில் பகவான் ரெண்டு கை ரெண்டு காலோட சாதாரண மனுஷனாக தெரிகிறார். பீஷ்மருக்கு மாத்திரம் அப்படி சதுர்புஜத்தோட சேவையாம், வைகுண்டநாதனா சேவையாம். கிருஷ்ணே லசத்பீதபட்டே சதுர்புஜே அவர் பிரார்த்திச்சாரோன்னு ஸ்லோகங்கள் முன்னாடி என் கண்ணுக்கு முன்னாடி சதுர்புஜத்தோட பகவான் வந்து நிற்கணும், மனக்கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்கணும்னு கேட்டாரோன்னு நீங்கள் பண்ண பிரார்த்தனையை உடனே அங்கீகாரம் பண்ணி அனுகிரகம் பண்ணிட்டேன்னு காட்டுற மாதிரி அவருக்கு மாத்திரம் சதுர்புஜத்தோட தரிசனம். கிருஷ்ணே லசத்பீதபட்டே சதுர்புஜே புரஸ்திதே அமீரிதனுக்வியதாரயத்து. ஸ்ரீவித்யை ரொம்ப நாளாக ஆராதிச்ச ஒரு அம்மா பெரியவாள் தரிசனத்துக்காக வந்தார். நிறைய ஸ்ரீவித்யா உபாசனம் பண்ணிருக்காள். அம்பாளை பார்க்கணுங்கிற ஒரே ஒரு எண்ணம். ராத்திரி 12 மணிக்கு பெரியவாளுக்கு கைங்கிறம் பண்ணக்கூடிய அணுக்கு தொண்டரத்தரை கூப்பிட்டு அந்த அம்மாவை அழைச்சிடுவா
அப்படின்னா ஒரே இருட்டு. ஒரு டார்ச் அடிக்க சொன்னால், ஒரு தீபத்தை ஏற்றி வைக்க சொன்னால், பெரியவாளை பார்த்த உடனே கன்னத்தில் போட்டு பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்னு அப்படியே நமஸ்காரம் பண்ணேன். அம்பாளா தரிசனம் கொடுத்துருக்கா பெரியவா. பக்கத்தில் இருக்கிற அடுக்கு தொண்டர்களுக்கு பெரியவா தான் தெரியல, அம்பாள் தெரியலை. யாருக்கு அனுகிரகம் பண்ணணும் நினைக்கிறாளோ அவளுக்கு தானே அந்த தரிசனம். பீஷ்மருக்கு சதுர்புஜத்தோட தரிசனம் கொடுக்கணும்னு நினைச்சாள் சுவாமி. கிருஷ்ணே ரசத் பீத்தப்பட்டே அப்படி பிரகாசிக்கக்கூடிய பீதாம்பரத்தோடு கூட ஏற்றாமல் நிற்கக்கூடிய சதுர்புஜதாரியான பகவானை பார்த்து அந்த பகவான்கிட்ட மனசை செலுத்தினாளாம். விமுக்த சங்கம் மனாதி பூருஷே கிருஷ்ணே ரசத் பீத பட்டே சதுர்புஜே புரஸ்திதே அமீரித்ததுக்கு கண்ணை வெச்ச கண்ணை வாங்காமல் கண்ணை மூடாமல் எம கொட்டாமல் அமீரித்ததுக்கு வெதாரகத்து ஒரே ஒரு தோஷம்தான் பீஷ்மர்ட்ட வந்திருக்கிறதுக்கு சான்ஸ் உண்டு தோஷம்னு சொல்லப்பால். ஆனா விசுந்தையா தாரணையாக தாசுபகான்னு அர்த்தம் பண்ணுறதுக்காக சொல்ல வேண்டியிருக்கு. பீஷ்மர் ரொம்ப பெரியவர். இந்த துரியோதனன் போட்ட அன்னத்தை சாப்பிடும்படியான ஒரு நிர்பந்தம் அவருக்கு வந்துடுச்சு. அந்த தோஷத்தை எப்படி போக்கின்றார்? தீவிரமா பகவானை தியானம் பண்ணி அந்த தோஷத்தெல்லாம் கிள்ளி அறிஞ்சாலாம். விசுந்தையாதாரணையா கதா சுபா ததீக்ஷைவா ததீக்ஷையைவா சுகதா யுதவியதா. பகவானுடைய கட்டாட்சம் தன் சரீரத்து மேல பாஞ்ச பொழுது ஆயுதங்கள்லாம் ஆயிரக்கணக்கான பானங்கள் போய் தெச்சிருக்க சரீரத்தை அந்த வரியெல்லாம் பறந்து போயிட்டார். ததீக்ஷையைவா சுகதா யுதவியதா நிவிருத்த சர்வேந்திரிய விருத்தி விப்ரமஹ. இந்திரியங்கள் வெளியில போகக்கூடிய பிரவிற்த்திகள்லாம் மறைஞ்சு உள்நோக்கி திரும்பி இருக்கு. சரித்து விட போறாள் ஜன்யம் விசுஜன்னு. ஜன்யம்னா பிறக்கக்கூடியதுன்னு அர்த்தம். சங்கீதத்திலையும் ஜனக ராகங்கள் ஜன்ய ராகங்கள்னு இருக்கணும். ஒன்றுலேருந்து வரக்கூடியது அது ஜன்ய ராகம். இதுக்கு மூல காரணமா இருக்கக்கூடியது ஜனக ராகமா இருக்கு. அந்த மாதிரி ஜன்யம்னா இங்க சரீரம்னு அர்த்தம். சரீரத்தை தியாகம் பண்ணக்கூடிய சமயத்தில் துஷ்டாவ ஜன்யம் விசுஜன்னு ஜனார்தனம். ஜனார்தனா இருக்கக்கூடிய பகவான சரீரத்தை விடுற போது ஸ்தோத்திரம் ஆளாம். 11 ஸ்லோகங்கள் பீஷ்மஸ்துதி, ரொம்ப வசந்த ஸ்துதி. பிரபோ நான் இருக்கக்கூடிய இடத்தை தேடி வந்தியே, உனக்கு நான் என்ன கொடுப்பேன்னு தெரியலையே. இதிமதி ருபகல்பிதா விதிருஷ்ணா பகவதி சாத்வத புங்கவே விபூம்னி சொசுகம் உபகதே க்வசித் விகர்த்தும் பிரகிருதி முபேயுஷியத் பவ பிரவாகா திரிபுவன கமனம் சமால வர்ணம் ரவிகர கௌரவராம்புஜம் வராம்புஜே வபுரலக குலாவிரதானாப்யம் விஜய சகேரதினஸ்து மேனவத்யா. நான் இருக்கக்கூடிய இடத்தை தேடி வந்தியே, உனக்கு நான் என்ன கொடுப்பேன்? எங்கிட்ட இருக்கக்கூடியது உங்ககிட்ட இல்லாத ஒரு வஸ்துவா இருக்கணும். அப்படி ஒரே ஒரு வஸ்து தான் இருக்கு, மனசுங்கிற ஒரு வஸ்து. அதுவும் நீ கொடுத்த மனசு தான். அந்த மனசு இத்தனை நாளாக உனக்கு அர்ப்பணம் பண்ணுறதுக்கு யோகியதை இல்லாமல் இருந்துட்டு. திரௌபதி கேட்டாள் கௌரவ சரஸில், பைஷ்டியாக இருக்கக்கூடிய திரௌபதியை ஏகவஸ்திரத்தோடு இருக்கக்கூடிய திரௌபதியை கொண்டு வந்து நிறுத்துகிற பொழுது பீஷ்மரை பார்த்து கேட்டாள், நீங்கள் சொல்லுங்கோ, நீங்கள் சர்வ தர்மங்களும் தெரிஞ்சவா, தர்மபுத்திர தன்னை இழந்த பிறகு தான் சுதந்திரத்தை இழந்த பிறகு என்னை மறுபடியும் தனியாக ஒரு வஸ்துவாக நினச்சி பணையம் வச்சு ஆடலாமா, அது அவருக்கு யோக்கியதை உண்டா அர்ஹதை உண்டான்னு கேட்டாள். அம்மா தர்மம் சூக்ஷ்மமாக இருக்கு, எனக்கு சொல்ல தெரியல. கையை விரிச்சாள், நான் தர்ம சூக்ஷ்மியாத் சுபகே விவேக்தும் சக்னோமிதே பிரஷ்னமிதம் யதாபத்துகி. ஒரு பக்கத்தில் நீ சொல்லறது நியாயம். அஸ்வாமி அசக்தா தன்னுடைய சுவாதந்திரத்தை இழந்தவர், அவர் மறுபடியும் விளையாடுறதுக்கே அருகதை இல்லை. அதே சமயத்தில் ஸ்திரியாஷ்டபர்த்து வசதாம் சமீட்ச அஸ்வாமி அசக்தா பணித்தும் பரஸ்வம் ஸ்திரியாஷ்டபர்த்து வசதாம் சமீட்ச. ஒரு பர்த்தாவுக்கு வசப்பட்டிருக்கக்கூடிய ஸ்திரீ பர்த்தா சுவாதந்திரத்தை இழந்துட்டா தானும் இழந்துட்டாள்னு தானே அர்த்தம். ஒரு கரவ பசுவுக்கு வில பேசுகிற போது கண்ணுக்குட்டிக்கு தனியாக வில பேச வேண்டிய அவசியம் இல்லை, கண்ணுக்குட்டியும் சேர்ந்து வாங்கினவாரு தான் அப்படின்னார். நீங்கள் சொல்கிறத நான் ஒத்துக்கிறேன்னாள் திரௌபதி. கண்ணுக்குட்டிக்கு தனியாக வில பேச வேண்டிய அவசியம் இல்லை, கரவ பசுவை பேசிவிட்டா கண்ணுக்குட்டியும் சேர்ந்து தான். அந்த மாதிரி என் பர்த்தா எழுந்துட்டார்னா என்னையும் சேர்த்து எழுந்துட்டார்ன்னு அர்த்தம். அப்படி இருக்கிற பொழுது என்னை தனி ஒரு வஸ்துவாக நினச்சி தனி நபராக நினச்சி மறுபடியும் பணையம் வச்சாரே, இது எந்த தர்மத்தில் சேரும்னு கேட்டேன். இன்னி மட்டும் பீஷ்மனால் பதில் சொல்ல முடியல. பாரதத்தில் போய் இப்படி சொல்லியிருக்கேன்,
அன்னைக்கு திரௌபதி கேட்டபொழுது தர்மம் சூக்ஷ்மா இருக்கு எனக்கு சொல்ல தெரியலேன்னு கையை விரிச்சு பொழுது மனசு ஒரே தமோகுணமாக இருந்தது. 10 நாள் கௌரவாளுக்கு சேனாதிபதியாக இருந்து யுத்தம் பண்ணி ஒரு மேல பானத்தை கொட்டக்கூடிய சமயத்தில் என்னுடைய மனசு ரஜோகுணத்தால் ஆவர்த்தமாக இருந்துடுத்து. தர்மம் சொல்கிற போது சத்துவகுணம் நிரம்பி இருந்துடுத்து. இந்த 3 குணங்களும் இல்லாமல் மனசு நிர்மலமாக இருக்கக்கூடிய மனசை நீ கொடுத்த மனசையே உனக்கு நான் திருப்பி அர்ப்பணம் பண்ணுறேன். இதிமதி ரூபகல்பிதா விதிருஷ்ணா பகவதி சத்வத புங்கவே விபூமி சுசுகம் உபகதே குச்சித் விகர்த்தும் பிரகிருதி முபேயுஷயத் பவ பிரவாக. நீதான் எல்லாத்துக்கும் ஆதாரமாக பூமாவாக இருக்க பிரகிருதினு சொல்லக்கூடிய மாயையுடைய சம்பந்தம் வரும்பொழுது இந்த உலக விவகாரங்கள் முழுக்க வந்து நீலியார்ந்த கருது. அப்பேற்பட்ட உங்கள்கிட்ட என் மனசை நான் அர்ப்பணம் பண்ணுறேன். நம்ம மாதிரி யாரோ வந்த காவி சாப்பிட்றேடா பால் சாப்பிட்றேடான்னு கேட்டோம், ஏதோ பால் கொண்டு வாங்குவோன்னு சொன்னார். அந்த பாலை காய்ச்சி கொண்டு வரும்போது கொண்டு வந்து வைக்கிறதுக்குள்ளே ஒரு ஈ விழுந்து விட்டு அது கொடுக்க முடியுமா, கொட்டிவிட்டு வேறு பால் தானே கொண்டு வரணும். அந்த மாதிரி பகவானுக்கு போய் மனசு அர்ப்பணம் பண்ணோம்னா பரமசுத்தமாக இருக்க வேண்டாமா? இதுதான் ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். மனசை சுத்தமாக இருக்கா வச்சுக்கணும்னா பகவான் வாசம் பண்ணக்கூடிய இடம் அது. அதனால் அந்த ஹிருதயம் சுத்தமாக இருந்தால் தான் பகவான் அங்கே வாசம் பண்ணுவான். இல்லைன்னா சுவாமி வந்து ஹிருதயத்தில் உட்காருவனா அனுகிரகம் பண்ணுவனா? அப்பேற்பட்ட மனசை நீ கொடுத்த மனசை திருப்பி உனக்கே கொடுக்குறேன். சுவாமி மனசை கொடுங்கன்னு கேட்டிருக்கார். மன்மனாபவ மத் பக்தா மத்யாஜி மாம் நமஸ்குரு மாமே வைஷ்யசி சத்யந்தே பிரதிஜானே பிரியோசுமேன்னு பின்னாடி முன்னாடி 9வது அத்தியாயத்தில் சொல்லும்போது மாமே வைஷ்யசி யுக்தேவம் ஆத்மானும் மத்பராயணகா. கீதையில் 2 இடத்த சொல்லிருக்காள் மன்மனாபவா மனசு எங்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லியிருக்காள். அது அர்ஜுனுக்கு உபதேசம் பண்ணும்போது எழுத்தாப்பில் இருக்கக்கூடிய பீஷ்மரும் கேட்டிருக்காரு பொருட்களுக்கு. அந்த மனசு உனக்கு நான் அர்ப்பணம் பண்ணுறேன். இதிமதி ரூபகல்பிதா விதிருஷ்ணா ஆசையே இல்லாத மனசு விதிருஷ்ணா பகவதி சாத்வத புங்கவே விபூமி சாத்வதர்களுக்கெல்லாம் முக்கியமாக இருக்கக்கூடிய பகவானாக இருக்கக்கூடிய உனக்கு சாத்வத புங்கவே விபூமி உலகத்துக்கெல்லாம் ஆதார சக்தியாக பூமா. பகவானை தவிர வேறு அனுபூதியே இல்லாத ஒரு நிலைதான் பூமா. அந்த பூமா பூமாவாக இருக்கக்கூடிய உனக்கு உங்கள்கிட்ட அர்ப்பணம் பண்ணுறேன். பகவதி சாத்வத புங்கவே விபூம்னி சுசுகம் உபகதே கொச்சித் விகர்த்தும் பிரகிருதி முபேயுஷியத் பவ பிரவாக. திரிபுவன கமனம் தமஹலவர்ணம் ரவிகர கௌரவராம்பரம் ததானே வபுரலக குலாவிரதானநாப்ஜம் விஜயசகே ரதிரஸ்துமே அனவத்யா. உன்னுடைய திவ்யமான திருமேனி இருக்கே, நீலமேக சாமளமாக இருக்கக்கூடிய திருமேனி. அந்த திருமேனிக்கு கான்ட்ராஸ்டா அப்படி சூரிய கிரணத்தை போல ஜொலிக்கக்கூடிய வெண்பட்டு இடுப்புல அத ரவிகர கௌரவராம்பரம் ததானே வபுகு அலக குலாவிரதானநாப்ஜம் ஆனநாப்ஜம் தாமரையை போல இருக்கக்கூடிய ஒரு முகத்துல கேசம் மாத்திரம் அப்படி சுருண்டு வரதான் சுவாமிக்கு. இயற்கையா ராமாவதாரம் கிருஷ்ணாவதாரம் ரெண்டுமே சுருண்ட கேசத்துக்கு ரொம்ப பேர் போன அவதாரங்கள். அதனாலதான் காக்கபக்ஷரன்னு பகவானுக்கு பேர். இந்த காளிதாசன் ரகுவம்சத்துல ரொம்ப அழகா சொன்னாள். 12 வயசு குழந்தையா இருக்கக்கூடிய ராமனை யஜ்யரக்ஷணத்துக்காக வந்து கேட்டாரே விஸ்வாமித்திரர் இருக்கா கேட்டார் தெரியுமா? யாக சம்ரக்ஷணம் எல்லாம் 2வது பட்சம் தான். இந்த சுருண்டு விழக்கக்கூடிய குழல் அழக பக்கத்துல இருந்து ஒரு 10 நாள் அனுபவிக்கணும்னு ஆசைப்பட்ட. அதுக்காக வந்து உங்ககிட்ட கேட்டாரே தசரதன் வந்து கேட்டாரே கௌஷிகேனகிதீஸ்வரா ராமமத்வர விகாதசாந்தயே காக்கபக்ஷதரமேத்யாச்சிதா தேஜசாம் ஹினவயசமீக்ஷதே கௌஷிகேன சகித க்ஷிதீஸ்வரா ராமம் அத்வர விகாதசாந்தயே காக்கபக்ஷதரமேத்ய யாச்சிதா தேஜசாங்கி வயசமீட்சது. மகா தேஜஸ்விகளாக இருக்கக்கூடிய விஷயத்துல வயசுங்கிறது ஒரு தடையாகாது. அந்த சுருண்ட கேசத்தோட கருத்து இருக்கக்கூடிய குழவழகோட நீலமேக சாமளமான கடலை போல இருக்கக்கூடிய நீளமான சரீரத்தோட அப்படி சூரிய கிரணங்களால் செய்யப்பட்ட ஒரு வஸ்திரத்தை போல ஜொலிக்கக்கூடிய பீதாம்பரத்தோட பிரகாசிக்கக்கூடிய ஒரு திருமேனியில எனக்கு பக்தி வரும்படியா நீ அனுகிரகம் பண்ணோம். திரிபுவன கமனம் 3 உலகங்களையும் அப்படியே பிரமிக்கும்படியா செய்யக்கூடிய ரூபமா இருக்கு. தமால சாமளாகிருதி என்னமான ஒரு நாம கிருஷ்ண அஷ்டோத்தரத்துல இப்படி தமாளம்னு ஒரு புஷ்பம் அந்த ஆஷாம்பு வர்ணமாக கருத்த வர்ணத்தோடு இருக்காள். தமால நீலா அப்படின்னு பத்ராசர் ராமதாசர் பண்ண கீர்த்தனைகள்ல 18 கீர்த்தனைகள்
திவ்யநாம சங்கீர்த்தனத்துக்காக தீப பிரதட்சிணத்துக்காக கோரிக்கை எடுத்திருக்கா. 10,000 கீர்த்தனம் பண்ணாள் மொத்தம். ஒரு 12 வருஷம் சிறைவாசத்தில் இருக்கிற போது அதில் 12 வருஷங்களில் 10,000 கீர்த்தனை பண்ணத்தில் 18 கீர்த்தனைகளை தீப பிரதட்சிணத்துக்கு பொறுக்கி எடுத்திருக்கா. அதுலேருந்து ஒரு 5வது ராமதாச பஞ்சகம்னு பாடணும். அதில் ரொம்ப அற்புதமான ஒரு ஒரு கீர்த்தனை சமாத நீலா அப்படின்னு பகவான சொல்றாருங்க. கோபால பாலா கோபிஜனோதா அப்படிகள்லாம் சொல்றேன். தபனீய சேலா சமாத நீலா தபனீய சேலா கோபிஜன லோலா கோபி கோபால பாலா அப்படின்னு சொல்லி நந்தாத்மஜ நந்த சந்தோக யது பிருந்த மல்தார கோவிந்த பரிபாகிம நந்தாத்மஜ நந்த சந்தோக யது பிருந்த மல்தார கோவிந்த பரிபாகிம. தபனீய சேலா தாபிஞ்ச நீலா அப்படின்னு தாபிஞ்சம் தாபிஞ்சம்ங்கிறது அந்த கருத்த புஷ்பம். அதான் தாபிஞ்ச ஸ்தபகத்விஷேன்னு மூக்கரும் ஸ்துதி சதகத்தில் தாபிஞ்சத்துடைய ஒரு அழக திருடக்கூடியதாக இருக்கு அம்பாளுடைய ஒரு கருத்த வர்ணமானது. தாபிஞ்ச நீல தபனீய சேலா தபனீய சேலா தாபிஞ்ச நீல கோபால பால கோபிஜனோல கோபால பால கோபிஜனோல நந்தாத்மஜ நந்த சந்தோக யது பிருந்த மல்தார கோவிந்த பரிபாகிம. ராத்திரி 1 மணி 2 மணிக்கு அந்த நிசப்தமாக இருக்கக்கூடிய சன்னிவேஷத்தில் அந்த ஜோன்புரியுடைய சௌக்கியத்தை அனுபவிக்கணும். அந்த மாதிரி தமாழ சியாமளமாக இருக்கக்கூடிய உன்னுடைய சரீரத்தில் உன் திருமேனியில் எனக்கு பக்தி ஏற்படணும். திரிபுவன கமலம் சமாத நீலம் ரவிகர கௌரவரம் வரும் ததானி வபுரல ககுலாவிரதானாப்ஜம் விஜய சகே ரதிரஸ்துமே அனவத்யா. விஜய சகே விஜயன்னு அர்ஜுனனுக்கு ஒரு பேர். அந்த அர்ஜுனனுக்கு சகாவாக இருக்கக்கூடிய கிருஷ்ணா விஜய சகே ரதிரஸ்துமே அனவத்யா எந்த குறையும் இல்லாத ஒரு பக்தி ஏற்படும் முடியா நீ அனுகிரகம் பண்ணோ. யுதிதுர கரஜோ விதும்ர விஸ்வ கடதுரித சிரம வாரி அலங்கிருதாஸ்யே மம நிஷித சரீஹி விபித்யமான த்வசி விரசத் கவசே அஸ்து கிருஷ்ண ஆத்மா. சுவாமி சாரத்தியம் பண்ணிட்டு வராராம் அர்ஜுனுடைய தேர. யுதி துரக ரஜோ விதும்ர விஸ்வ கச்சதுரித சிரம வாரி அலங்கிருதாஸ்யே. முதல்ல ஒரு காரியத்தை பண்ணும்போது ரொம்ப பரிசிரமப்பட்டு செய்யும்படியா இருக்கும். பகவான் இப்பதானே வேற ஒருத்தருக்காக தேர் ஓட்டுறதுங்கிறது அர்ஜுனுக்காக தானே ஓட்டிருக்காள். அதனால முத்து முத்தா முத்து முத்தா அப்படி முகமெல்லாம் நெத்தியெல்லாம் வேர்வை திவர்கள் நிற்கிறதாம். அந்த சுருண்டு இருக்கக்கூடிய கேசம் இருக்க அது அந்த வேர்வை திவரையில் வந்து ஒட்டின்னு இருக்கு. இது போராதுன்னு சொல்லி குதிரைகள்லாம் வேகமாக வரும்போது குதிரையுடைய குழம்பு பட்டு கிளம்பக்கூடிய புழுதியும் வந்து மேல் நோக்கி வந்து அந்த வேர்வையில் வந்து அப்படி பதிஞ்சிருக்கான். யுதி துரக ரஜோ விதும் ரவிஸ்வ கச்சுரித சிரமவர் யதங்கிருதாஸ்யே மம நிஷித சரீஹி விபித்யமான த்வசி விலசத் கவசேஸ்து கிருஷ்ண ஆத்மா. நீ சர்வேஸ்வரன் தெரிஞ்சிருந்து கூட எதிர்பக்கத்தில் இருக்கக்கூடிய நான் உன்னுடைய கவச்சங்கள்லாம் பிளந்து போகும்படியா பானத்தை போட்டேனே. வாஸ்தவத்தில் நான் பானத்தை போட்டது உன்னை ஜெயிக்கணும் உன்னை சிக்ஷிக்கணுங்கிறதுக்காக இல்லை. எதுக்காக போட்டேன்னு தெரியுமா? அந்த பானங்கள் பீஷ்மர் போட்ட பானங்கள்லாம் பகவானுடைய சரீரத்தை தழும்பா இன்னைக்கும் தெரியும். பார்த்தசாரதியுடைய அந்த உற்சவமூர்த்தியை பார்த்தேன்னா தெரியும். இது எங்கள் பெரியவா பார்த்தசாரதி மேலே ஒரு ஸ்தோத்திரம் பண்ணிருக்காள் நீக்ஷுவாள். அவளுக்கு ரொம்ப பிரியமான ஒரு விருத்தம் இந்த சம்போ மகாதேவ தேவான்னு அப்பே நீக்ஷுவாள் பண்ணாள். அதே விருத்தத்தில் பல சுவாமிகள் மேலே தியாகராஜ சுவாமிகள் மேலே பண்ணிருக்கா.
சுவாமி மலையில் இருக்கக்கூடிய சுவாமிநாத சுவாமியை பக்தி பண்ணியிருக்கார், திருக்கருகாவூரில் இருக்கக்கூடிய கர்பரக்ஷாமிகை பக்தி பண்ணியிருக்கார், ட்ரிபிளிகேனில் இருக்கக்கூடிய பார்த்தசாரதியை பக்தி பண்ணியிருக்கார், ஸ்ரீ பார்த்தசாரத்ய வேஷம் பீத்த வஸ்திராதிபூஷம் பஜே பக்த போஷம் பஜே பக்த போஷம் ஸ்ரீ பார்த்தசாரத்ய வேஷம் பீஷ்மாதிபாணி ஈக்ஷதாஸ்யம் பீஷ்மர் போட்ட பானங்கள்லாம் அப்படியே தொடச்சிருக்கு, தழும்பு தெரியும். இன்னும் பகவானுடைய திருமேனி இது பார்த்தா எதுக்காக இப்படி தழும்பு தெரியும்படியா பானத்தை போட்டேன்னு தெரியுமா? உன் கவசத்தை பிளந்தேனே, உன்னுடைய சரணத்தில் நேர வைகுண்டத்தில் போய் இந்த பீஷ்மன் என்ற ஜீவன் போய் சேரத்துக்கு ஒரு பிரவேச துவாரத்தை ஏற்படுத்தின்றேன். மம நிஷித சரீஹி விவித்யமான துவச்சி விதசத் கவச்சேஸ்து கிருஷ்ண ஆத்மா. ஆத்மாங்கிறதுக்கு சைத்தன்யம்னு ஒரு அர்த்தம், மனசுன்னு ஒரு அர்த்தம், சரீரம்னு ஒரு அர்த்தம், கான்டெக்ஸ்டை பொறுத்து. அதனால தான் முக்கியாத்மா குணாத்மா மித்யாத்மான்னு மூணா வேதாந்த சாஸ்திரத்தில் பிரித்து பேசினாள். என்னுடைய மனசானது உங்கள்கிட்ட போய் ஈடுபடணும், கூர்மையான பானத்தால் உன்னுடைய கவசத்தை பிளந்தேனே. அப்போ பிளக்கிற பொழுது புனிசிரிப்போடு அனுகிரம் பண்ண மூர்த்தியா தண்ணியே, அப்பேற்பட்ட உங்கள்கிட்ட என் மனசு போய் ஈடுபடணும். மம நிஷித்த சரீஹி வேர்த்து குட்டி வேர்வத்து விதையதான் இந்த சுருண்டு இருக்கக்கூடிய கேசம் பதிஞ்சு இந்த குதிரைகளுடைய கால் குழம்புலேருந்து கிளம்பக்கூடிய புழுதி போய் சேர்ந்து படிஞ்சு அப்படி காட்சியளிக்கக்கூடிய உன்னுடைய கவசத்தை பிளக்கும்படியா நான் பானம் போட்ட பொழுது அந்த ஸ்வரூபத்தில் எனக்கு மனசு போய் ஈடுபட முடியாது, நீ அனுகிரம் பண்ணும். மம நிஷித சரீஹி விவித்யமான த்வசி வித சத்கவசேஸ்து கிருஷ்ண ஆத்மா சபதி சகிவச்சோ நிஷம்ய மத்யே நிஜபரயோகோ பலயோகோ ரதம் நிவேஷ்யா. ரெண்டு சைன்யங்களுக்கு நடுவில் கொண்டு போய் தேர நிறுத்துன்னு உத்தரவு பண்ணி விட்டான் அர்ஜுனன். நான் யாரோட யுத்தம் பண்ணணும்னு பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். சேனையோர் உபயோர் மத்தியே ரதம் ஸ்தாபகமேச்சுதா யாவதே தான் நிரீக்ஷேகம் யோகோத்துகமானவஸ்திதானி. ரெண்டு சைன்யங்களுக்கு நடுவில் போய் நிறுத்தினாள் சுவாமி. நிறுத்தி இந்த கோடியிலேருந்து அந்த கோடிக்கு ஒரு பார்வை செலுத்தினாளாம். அது என்ன ஆயிடுச்சு? ஸ்திதவதி பரசைனிகாயு லக்ஷ்ணா கிருதவதி பார்த்த சகேர திருமமாஸ்து. அந்த பார்வையில பதினோரு அக்ஷவுணி கௌர சைன்யத்துடைய உயிரையும் சேர்த்து நீ பறிச்சுட்ட. அந்த பார்வை புண்ணியம் குறைச்சலா இருக்கக்கூடிய என் மேல மாத்திரம் விழலை நினைக்கிறேன். என் மேல விழுந்தா என் உயிரையும் பறிச்சிருக்குமே. அந்த உயிரை பறிக்கக்கூடிய பார்வையால் ஒரு முறை என்னை பார்க்கணும். சபதிச கீவச்சோ நிஷம்ய மத்தியே நிஜபரயோகோ பதயோகோ ரதம் நிவேஷ்யா ஸ்திதவதி பரசைனிகாயு ரக்ஷ்ணா கிருதவதி பார்த்த சகேர திருமமாஸ்து வியவஹித பிருதனா முகம் நிரீக்ஷ்ய ஸ்வஜனவதாத் விமுகஸ்ய தோஷ புத்யா குமதி மகரத ஆத்ம வித்யாயா சரணரதிகி பரமஸ்ய தஸ்யமேஸ்து. ஏற்றாவது பீஷ்மரையும் துரோணரையும் கிருபரையும் ஆச்சாரியர்கள் பந்துக்கள் பெரியோர்கள் இவா எல்லாரையும் பார்த்த உடனே உடம்பு நடுங்கி போய் உடம்பெல்லாம் வேர்த்து கொட்டி கையில் இருக்கக்கூடிய காண்டீவம் கீழே விழ நான் யுத்தம் பண்ண மாட்டேன் தேர்தட்டில் உட்கார்ந்த அர்ஜுனனை பார்த்து, அர்ஜுனா இந்த மாதிரி மனசில் ஒரு அழுக்கு உனக்கு என்னமா வந்தது? இது ஸ்வர்க்கத்துக்கும் காரணமா இருக்காது, கீர்த்திக்கும் காரணமா இருக்காது. இந்த மாதிரி ஒரு எண்ணம் வீரனா இருக்கக்கூடிய உனக்கு வரலாமா? குதஸ்த்வா கஷ்மதமிதம் விஷமே சமுபஸ்திதம் அனார்ய துஷ்டமஸ்வர்க்யம் அகீர்த்திகரம் அர்ஜுனா க்ளைபியம் ஆஸ்மகம பார்த்த நைஹி தத்வயே உபபத்யதே க்ஷுத்ரம் ஹிருதய தௌர்பல்யம் தெக்வா உத்திஷ்ட பரந்தப. மனசில் இருக்கக்கூடிய பலகீனமான தன்மையை விட்டுட்டு நீ எழுந்திருக்கணும் அப்படின்னு ரெண்டு ஸ்லோகங்களில் சொன்ன பகவானை பார்த்து, எனக்கு எது தர்மம் எது தர்மம் இல்லை ஒன்றும் புரிய மாட்டேங்கிறது, எனக்கு எது ஸ்ரேயஸோ அதை தீர்மானமாக நீ தான் சொல்லும். காற்பண்யம் என்ற தோஷம் வந்து மனசை ஆக்கிரமணம் பண்ணியிருக்கு, எனக்கு எது தர்மம்னு புரிய மாட்டேங்கிறது, எது ஸ்ரேயஸோ அதை தீர்மானமாக நான் சிஷ்யனாக இருக்கேன்னு உன் சரணத்தில் பிரபத்தி பண்ணியிருக்கேன், அப்படி பிரபத்தி பண்ணிருக்கக்கூடிய என்ன ஆட்கொண்டு எனக்கு ஸ்ரேயஸ உபதேசம் பண்ணும். கார்பண்யதோஷோபகதஸ்வபாவா பிருச்சாமி த்வாம் தர்ம சம்பூடசேதாஹ யச்ரேயஸ்யாத் நிஷ்சிதம் ப்ரூஹிதன் மே சிஷ்யஸ்தேகம் சாதிமாம் த்வாம்
பிரபன்னம் அப்படி காலில் பிரபத்தி பண்ணியிருக்கக்கூடிய பார்த்தம் பிரபன்னம் உத்திஷ்ய சாஸ்திராவதரணம் கிருதம்னு ராமானுஜாச்சாரியால் கீதா பாட்சியத்தில் எழுதின மாதிரி பிரபத்தி பண்ண அர்ஜுனனை உத்தேசம் பண்ணி சாஸ்திரத்துடைய சாரத்தை பகவான் 17 அத்தியாயங்களில் வரிசிச்சு. அர்ஜுனா, நீ பெரிய பண்டித நாட்டமாக பேசணும்னு நினைக்கிறேன். எதுக்கு வருத்தப்படக்கூடாதோ அதுக்கு வருத்தப்படுறியே. அசோச்சியானந்தசோச்சஸ்துவம் பிரக்யாவாதான்ச்ச பாஷசே கதாசூன் அகதாசூன்ச்ச நாஹானுஷோச்சந்தி பண்டிதாக. உயிர் இருக்கிறவாளுக்காகவோ உயிர் இழந்தவர்களுக்காகவோ பண்டிதர்கள் வருத்தப்பட மாட்டாள். இந்த சரீரம் ஒன்று இருக்க, சரீரத்துக்குள்ள ஆத்மான ஒரு சைத்தன்யம் இருக்கிறா, அந்த சைத்தன்யமானது அதை அக்னி எரிக்க முடியாது, ஜலத்தால் நனைக்க முடியாது, காற்றால் வத்தடிக்க முடியாது, ஆயுதங்களால் குத்த முடியாது, அப்படி குத்த முடியாமல் காய வைக்க முடியாமல் நினைக்க முடியாமல் அழிக்க முடியாமல் இருக்கக்கூடிய வஸ்து தான்டா ஆத்மா. சாஸ்வதமாக இருக்கக்கூடியது. நான் நைனம் சிந்தந்தி சஸ்திராணி நைஹீனம் தகதி பாவக நச்சைனம் கிளேதயந்தியாபக ந சோஷயதி மாருத அச்சேத்யோயம் அதாக்கியோயம் அச்சேத்யோயம் அதாக்கியோயம் அக்லேஷ்யா அசோஷ்யகேவச்ச நித்யா சர்வகதஸ்தானுஹு அச்சலா அயம் சனாதனா அஜோ நித்ய சாஸ்வதோயம் புராணா நஜாயதே ஜாயமானே ஷரீரே. பிறக்கக்கூடிய சரீரத்துக்குள்ள பிறப்பில்லாத ஒரு ஆத்மா உள்ள உட்கார்ந்துருக்கு. அது என்னைக்கு ஏற்பட்டதுன்னு யாருக்கும் தெரியாது. புராண வஸ்துவா இருக்கு, அழகா பிறப்பட்டதா இருக்கு, நித்தியமா இருக்கு, சாஸ்வதமான வஸ்துவா இருக்கு. இந்த ஆத்மஸ்வரூபத்தை யாரும் அழிக்க முடியாது. ஏனம் வேத்தி ஹந்தாரம் எஸ்சீனம் மன்யதேகதம் உபௌதௌன விஜானீதா நாஹாயம் ஹந்தின ஹன்யதேகே. இந்த ஆத்மா அழிக்கிறதும் கிடையாது, ஆத்மாவை யாரும் அழிக்கவும் முடியாது. இதை அழிக்கக்கூடியது இல்லை, அழியப்படுகின்றது அப்படின்னு எவன் ஒருத்தன் நினைக்கிறானோ, ரெண்டு பேருமே விஷயத்தை தெரிஞ்சுக்கல. சரீரத்தில் குழந்தையா இருக்கக்கூடியவன் யௌவனத்தை அடைகிறான், யௌவனத்தை அடைஞ்சவன் நடுவாந்திர வயசு அடைகிறான், நடுவாந்திர வயசு அடையக்கூடியவன் வார்த்தக்கியத்தை அடைகிற மாதிரி இந்த மரணமும் அதுக்கு மேலே ஒரு நிலை தான். ஒரே வித்தியாசம், ஒரே சரீரத்தில் தான் யௌவனம் வார்த்தக்கியம் எல்லாம் வருது. சரீரம் மாறி போடுறது, தீரனா இருக்கக்கூடியவன் இருக்கா, கவலைப்பட மாட்டான், மோகமடைய மாட்டான். தேகினோஸ்மின் யதா தேகே கௌமாரம் யௌவனம் ஜரா ததா தேகாந்தர பிராப்தி தீரஸ்தத்ர நமுஹ்யதி. சரீரத்தில் உடுத்திருக்கக்கூடிய வஸ்திரம் கிழிஞ்சு போயிடுச்சுனா தூக்கி எறிஞ்சுட்டு புது வேஷ்டி கட்டிக்கலையா? அந்த மாதிரி தான்டா தோலால் ஏற்பட்ட வஸ்திரம் தான் இந்த சரீரம். ஆத்மாவுக்கு துணி வஸ்திரத்தை விசர்ஜனம் பண்ணுற மாதிரி தோல் வஸ்திரத்தையும் ஒரு நாளைக்கு விசர்ஜனம் பண்ணி தான் ஆகணும். வாசம் சிஜீர்ணானி யதா விகாய நவானி கிண்ணாதி நரோபராணி ததா ஷரீராணி விகாய ஜீர்ணானி அந்யானி சம்யாதி நவஹானி தேகி. இப்படியெல்லாம் உபதேசம் பண்ணி ஸ்திதப்பிரஜனா இருக்கணும். ஸ்திதப்பிரஜன் யார் தெரியுமா? அர்ஜுனா, எவனுக்கு காமமோ கோபமோ பயமோ வராமல் இருக்கோ அவன் தான் வீதராக பயக்ரோதா ஸ்திததீகி முனிருச்சதேகே. இந்திரியங்களெல்லாம் உள்ள ஆமை தன்னுடைய ஓட்டுக்குள்ள காலை இழுத்துக்கிற மாதிரி தன்னுடைய இந்திரியங்களை இந்திரிய சுகத்திலேருந்து எவன் ஒருத்தன் உள்ள இழுத்துக்கிறானோ அவன் தாண்டா ஸ்தித பிரஜன். யதா சம்ஹரதே சாயம் தன்னுடைய இந்திரியங்களை முழுக்க உள்ள எவன் இழுத்துக்கிறானோ கூர்மத்தை போல, ஆமையை போல. யதா சம்ஹரதே சாயம் கூர்மஹ அங்கானி இவ சர்வஷஹ இந்திரியாணி இந்திரியார்த்தேப்யஹ சஸ்ய பிரஜ்ஞா பிரதிஷ்டிதா. ஆனால் இந்திரியங்கிறது ரொம்ப பொல்லாகுதா, பெரிய வித்வானாக இருந்தால் கூட கவிழ்த்திடும். அதனால் இந்திரியங்கள் எல்லாத்தையும் அடக்கணும். எங்கிட்ட வந்து அர்ப்பணம் பண்ணு இந்திரியங்கள் எல்லாத்தையும். எவனுக்கு இந்திரியம் அடங்கியிருக்கோ அவன் தாண்ட அஸ்தித பிரஜன். யததோஹ்யபி கௌந்தேயா புருஷஸ்ய விபஷ்சிதா இந்திரியாணி பிரமாதீனி ஹரந்தி பிரசபம் மனஹா தானி சர்வாணி சம்யம்ய யுக்த ஆசீத மத்பரஹா வசேகி யஸ்யேந்திரியாணி தஸ்ய பிரஜ்ஞா பிரதிஷ்டிதா. அதே மாதிரி ஞானியாக இருக்கக்கூடியவன் பார்க்கக்கூடிய பிரம்மத்தை லோகத்தில் இருக்கக்கூடிய பொதுஜனங்கள் பார்க்க மாட்டாள், பொதுஜனங்கள் பார்க்கக்கூடிய லோகத்தை ஞானி பார்க்க மாட்டா. இதுதான்
ஞானிக்கு ராத்திரியா இருக்க பொழுது பொதுஜனங்களுக்கெல்லாம் அஜ்ஞானிகளுக்கெல்லாம் பகல், ஞானிக்கு பகலா இருக்க பொழுது அஜ்ஞானிகளுக்கெல்லாம் ராத்திரி ஆட்டுமா? யானிஷா சர்வபூதானாம் தஸ்யாம் ஜாகர்த்தி சம்யமி எஸ்யாம் ஜாகர்த்தி பூதானி சாஹானிஷா பஷ்யதோ முனேகே. சமுத்திரத்தை பாரு, கோடை காலத்தில் பிரவாகம் குறைச்சலாக இருக்குங்கிறதுனால பத்தி போகிறதில்லை, மழை காலத்தில் பிரவாகம் அதிகமாக இருக்குங்கிறதுக்காக கரை தாண்டி ஓடுறதும் இல்லை. அந்த மாதிரி ஆசைகள் தானாக வரக்கூடிய ஆசைகளை வாழ்ந்தான்னு ஒதுக்கவும் ஒதுக்காமல், ஆசைகளுக்காக இவனும் ஆசைப்படாமல் வந்ததை கொண்டு திருப்தியாக இருக்கக்கூடியவன் அவன் தாண்டா பரமசாந்தி அடைகிறான். ஆபூர்யமான மசத பிரதிஷ்டம் சமுத்திரமாபகா பிரவிசந்தி யத்வத் தத்வத்காமாக யம் பிரவிசந்தி சர்வே சசாந்திமாப்னோதி ந காமகாமி. இதுதான்ப்பா பிரம்மத்துடைய நிலை. கடைசி தருணத்தில் உயிரிழக்கக்கூடிய தருணத்தில் கூட இந்த நிலையை ஒருத்தன் அணிஞ்சு விட்டாங்கன்னா அவன் மறுபடியும் ஜென்மம் எடுக்க மாட்டான். ஏஷா பிராமி ஸ்திதி பார்த்த நைனாம் பிராப்ய விமுக்தி ஸ்தித்வாஸ்யாம் அந்தகாதேபி பிரம்ம நிர்வாணம் ரிச்சதி. இப்படி பெரிய ஒரு ஞான நிலை அடைகிறதுக்கு கர்மா அவன் ஆரம்பித்தானப்பா. நீ செய்யக்கூடிய கர்மா எல்லாத்தையும் பகவானுக்கு அர்ப்பணமா நிஷ்காமியமாக பண்ணாக்க அது உன்னை கட்டுப்படுத்தக்கூடிய கர்மாவாக இருக்காது, கர்ம யோகமாக வசந்து போயிடும். ஜனகாதிகளெல்லாம் கர்மானுஷ்டானத்தால் அவள் க்ஷேமத்தை அடைஞ்சிருக்காள், உலகத்துக்கு க்ஷேமம் ஏற்படணுங்கிறதுக்காக கர்மா பண்ணிருக்காள். கர்மணைவகி சம்சித்திம் ஆஸ்திதா ஜனகாதயா லோகசங்கிரகமேவாபி சம்பஷ்யன் கர்த்துமர்கசி. இந்த கர்மா எதுவுமே எங்கிட்ட ஒட்டுறதில்லை. நான் செய்ய வேண்டிய கர்மான்னு ஒன்று கிடையாது, வாண்டான்னு தவிர்க்க வேண்டிய ஒன்று கர்மா கிடையாது. இருந்தாலும் லோகக்ஷேமத்துக்காக கர்மாவதியே ஈடுபட்டிருக்கேன் என்னை பார்த்து தெரிஞ்சுக்கோ. நமாம் கர்மாணி லிம்பந்தி நமே கர்ம ஃபதே ஸ்பிருகா இதிமாம் யோபிஜானாதி கர்மபிர்ன சபத்யதே. அதனால கர்மா செய்யறது தான் உனக்கு அதிகாரம், ஒன்னுடைய ஸ்வதர்மத்துல தான் உனக்கு அதிகாரம். அதனால என்ன பலன் படுதுன்னு எதிர்பார்க்கறது ஒன் தர்மம் இல்லை. கர்மண்யேவாதிகாரஸ்தே மா ஃபலேஷு கதாச்சனா மா கர்ம ஃபலஹே துர்பூஹு மாஹதே அசங்கோஸ்து அகர்மணிகி. இந்த மாதிரி இந்த தர்மங்களெல்லாம் நான் புதுஷா சொல்றேன் நினைக்காதே அர்ஜுனா. இதே தர்மத்தை தான் சாட்சாத் விவஸ்வானா இருக்கக்கூடிய சூரியனுக்கு சொன்னேன், சூரியன் தன் புத்திரனாக இருக்கக்கூடிய மனுவுக்கு சொன்னார், மனு அவருடைய பிள்ளையாக இருக்கக்கூடிய இக்ஷ்வாகுக்கு சொன்னார். இப்படி பரம்பரையாக வந்திருக்கக்கூடிய தர்மம் இது. இமம் விவஸ்வதே யோகம் ப்ரோக்தவானகமவ்யயம் விவஸ்வாம் மனவே பிராக மனுஹு இக்ஷ்வாகவே ப்ரவீத்து ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜர்ஷயோ விதுகு. தர்மம் குறையிற பொழுது அதர்மம் தலையோங்கி நிற்கக்கூடிய சமயத்தில் தர்மத்தை ஸ்தாபனம் பண்ணுறதுக்காக திருப்பி திருப்பி அவதாரம் பண்ணேன். பிறப்பற்றவனாக இருந்தாலும் பிறக்கக்கூடியவனை போல அஜோபிசம் அவ்வயாத்மா பூதானாம் ஈஸ்வரோபிசன் பிரகிருதிம் ஸ்வாம் அதிஷ்டாய சம்பவாமி ஆஹாத்மமாயா பரித்ராணாய சாதூனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகேகே. என்னுடைய அவதாரங்கள் பல அவதாரங்கள் ஏற்பட்டிருக்கு, அது எல்லாம் எனக்கு தெரியும், இனிமே என்ன செய்ய போறேங்கிறதும் தெரியும். ஆனா உனக்கு பூர்வ ஜென்மா என்னன்னு தெரியாது, இனிமே வரப்போறது என்னன்னு தெரியாது. இதான் உனக்கும் எனக்கும் பரமாத்மாவுக்கும் ஜீவனுக்கும் இதாண்டா வித்தியாசம். பகூனி எத்தனையோ ஜென்மாக்கள் நானும் எடுத்திருக்கேன். பகூனிமே விதீதானி ஜென்மானி தவசார்ஜுனா தான்யகம் வேத்த சர்மானி நத்துவம் வேத்த பரந்தபா. இப்படியெல்லாம் சொல்லி இந்த ஞானத்தை அடையணும்னு நினைக்கிறவன் என்ன பண்ணணும் தெரியுமா? நீ போய் மகான்கள் சாதுக்களுடைய சரணத்தை விழுந்து நமஸ்காரம் பண்ணி அவளுக்கு சேவை பண்ணி திருப்பி திருப்பி அவளுடைய சௌரியத்தை பார்த்துட்டு ஒரு முறைக்கு பல முறையாக இங்கிதம் தெரிஞ்சு அவள்கிட்ட பிரஷ்னம் பண்ணா அவ அவனுக்கு தர்மத்தை எடுத்து ஞானத்தை எடுத்து உபதேசம் பண்ணுவாள். தத்வித்தி பிரணிபாதேனே பரிப்பிரஷ்னேன சேவையா உபதேக்ஷந்தி தே ஜானம் தத்வதர்ஷினஹா. இந்த மனசுங்கிறது ஒரு பெரிய குரங்காட்டமாக இருக்கு அர்ஜுனா. இந்த மனசை எப்பப்பெல்லாம் ஆத்மஸ்வரூபத்திலேருந்து விலகிறதோ அப்பப்பெல்லாம் இந்த மனசை திருப்பி கொண்டு வந்து பிடிச்சு இழுத்து ஆத்மாவையே நினைக்கும்படியா செய்யணும். எதோ எதோ நிச்சலதி மனஸ்சஞ்சலமஸ்திரம் ததஸ்ததோ
நியம்யைதது ஆத்மன்யேவ வசம் நயேது. ஒருத்தன் இந்த ஜென்மாவில் பூர்ணமாக அந்த பலத்தை அடைகிறேன்னு சொன்னால் இத்தனை நாள் அவன் பண்ண சாதனை முழுக்க வீணா போயிடுத்து நினைக்காத, இன்னொரு ஜென்மாவில் யோக பிரஷ்டனாக வந்து பிறப்பான். எந்த இடத்துல விட்டுருக்கானோ அந்த இடத்துலேருந்து சாதனையை தொடர்ந்து செய்யும்படியாக இருக்கும். யோக பிரஷ்டன் நல்ல ஞானிகளாக இருக்கக்கூடிய சுத்தாத்மாக்களுடைய குடும்பத்தில் வந்து பிறக்கலாம், இல்லை பரம ஏழையாக இருக்கலாம், ரொம்ப தனவான்களுடைய குடும்பத்திலையும் வந்து பிறக்கலாம், பரம ஏழையாக இருக்கக்கூடிய சுத்தாத்மாக்களுடைய குடும்பத்திலையும் வந்து பிறக்கலாம். பிராபிய புண்ணிய கிருதாந்தோகானி உஷித்வா சாஸ்வதி சமாஹ சுச்சீனாம் ஸ்ரீமதாம் கேகே யோகபிரஷ்டோபிஜாயதே அதவா ஜானினாமேவ குலே பவதி தீமதாம் ஏதத்கி துர்லபதரம் லோகே அஜன்ம யதீத்ருஷம். இந்த மாதிரி ஜென்மம் அடையிறது தான் ரொம்ப ரொம்ப துர்லபம், ரொம்ப கஷ்டம்பா அர்ஜுனா. உலகத்தில் எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஜனங்களில் எவனாவது ஒருத்தன்தான் என்னை தெரிஞ்சுக்கணும்னு பிரயத்னம் பண்ணுவன். அப்படி பிரயத்னம் பண்ணக்கூடியவர்கள் பல ஆயிரக்கணக்கான ஜனங்களில் யாராவது ஒருத்தர் தான் வாஸ்தவத்திலேயே என்னை வந்து தெரிஞ்சுக்கிறார். மனுஷியானாம் சகசிரேஷு கஷ்டித் யததி சித்தையே யததாமபி சித்தானாம் கஷ்டின்மாம் வேத்தி தத்வதா. நாலு விதமான பக்தர்கள் என்ன பஜிக்கிறாள்டா. ஆர்த்தியால் தவிக்கக்கூடியவன், ஞானம் அடையணும்னு ஆசைப்படக்கூடியவன், ஒரு பொருள் அடையணும்னு ஆசைப்படக்கூடியவன், ஞானி, நாலு பேரும் என்ன பஜிக்கிறாள். சதுர்விதா பஜந்தே மாம் ஜனா சுகிருத்தினோர்ஜுனா ஆஹர்த்தோ ஜிஜாசுரர்த்தார்த்தி ஞானீச்ச பரதர் ஷபா உதாராக சர்வையே வைத்தே ஞானீது ஆத்மீவமே மதம். எல்லாரும் ரொம்ப விசாலமான மனசு கொண்டவர்கள் தான், உதாரமாக இருக்கக்கூடியவர்கள் தான். ஆனால் ஞானி என் ஸ்வரூபமே எல்லாத்தையும் வாசுதேவ ஸ்வரூபமாக எவன் ஒருத்தன் பார்க்கிறானோ அப்பேற்பட்ட மகாத்மாவை பார்க்கறது ரொம்ப ரொம்ப அரிது உலகத்தில். வாசுதேவ சர்வமிதி சமஹாத்மா சுதுர்லபக. ஒரு ரெண்டு பக்கத்துலையும் நெசவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய வஸ்திரத்தை போல மை சர்வமிதம் புரோதம் சுஹுத்ரே மணிகணா இவ. ஒரு பெரிய ஒரு முத்து மாலைக்கு பிடிச்சி சேர்த்து வச்சுருக்கக்கூடிய ஒரு சூத்திரத்தை போல, கயிறை போல, நான் தாண்டா உலகத்துக்கு முழுக்க இவ்வளவுக்கும் காமனாக இருக்கக்கூடிய திருடா இருக்கேன். மை சர்வமிதம் புரோதம் சூத்ரே மணிகணா இவ. என்னை விட வசந்த வஸ்து உலகத்தில் கிடையாது. மத்த பரதரம் நான்யது கிஞ்சிதஸ்தி தனஞ்சயா. இந்த சுரூபத்தை, என்னுடைய சுரூபத்தில் கடைசி தருணத்தில் எவன் ஒருத்தன் மனசை செலுத்தி சரீரத்தை விடுறானோ அவனுக்கு மறுபடியும் ஜென்மா கிடையாது. எதை அதை நினைச்சுன்னு சரீரத்தை விடுறானோ அதுக்கு தெரிந்தாப்புல ஜென்மா வருது. எம் எம் வாபி ஸ்மரன் பாவம் தியஜத்யந்தே கதேபரம் தம் தமே வைதி கௌந்தேயா சதா தத் பாவபாவிதா அந்த காலே ச மாமேவ ஸ்மரன் உக்த்வா கதேபரம் எஃப் பிரயாதி சமத்பாவம் யாதி நாஹாஸ்யத்ர சம்சயா. கடைசி காலத்தில் என்ன ஸ்மரணம் பண்ணிண்டி அவன் ஒருத்தன் சரீரத்தை விடுறானோ அவனுக்கு மறுபடியும் ஜென்மா கிடையாது, எங்கிட்ட வந்து சேர்ந்துடுறான். அதனால பிரயாண காலே மனசா அச்சதேனே, சரீரத்தை விட்டு உயிர் பிரியக்கூடிய அந்திம பிரயாண காலத்தில் மலையை போல அசங்காமல் ஸ்திரமாக இருக்கக்கூடிய மனசோட அப்படியே புரூமத்தியில என்ன தியானம் பண்ணி பக்தி யோகத்தால் மகான்கள்லாம் வந்து அணிஞ்சிடுவாள். அதுக்கு இப்போ என்ன பண்ணனு தெரியுமா நீ? பரம ரகசியமாக ராஜ வித்யா ராஜகுக்கியமாக இருக்கக்கூடிய யோகத்தை உனக்கு உபதேசம் பண்ணுறேன். நீ மன்மநாபவ பக்தா மத்யாஜீமாம் நமஸ்குரு மாஹமே வைஷ்யசி யுக்வைவம் ஆஹாத்மானம் மத்பராயணா. மனசெங்கட்ட செலுத்து, என்னையே பக்தி பண்ணு, யஜ்யங்கள் யாகங்களால் என்னையே ஆராதனை பண்ணி அப்படி ஆராதிச்சுட்டேனா எங்கிட்டயே வந்து சேர்ந்துடுவேன், சந்தேகம் கிடையாது. அனன்யாச்சிந்தயந்தோமாம் ஏ ஜனா பர்யுபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வஹாம்யஹு. யாரு வேற ஸ்மரணமே இல்லாமல் எங்கிட்டயே மனசை அர்ப்பணம் பண்ணி இருக்காளோ, எனக்காகவே வாழ்றாளோ, அப்பேற்பட்ட உத்தமர்களுக்கு அவ யோகக்ஷேமத்தை முழுக்க நிர்வாகம் பண்ணக்கூடிய பொறுப்பை நான் ஏற்றிருக்கேன். ஒரு விஷயம் சத்தியம் பண்ணி தெரிஞ்சுக்கோ அர்ஜுனா. கௌந்தேய பிரதிஜானீஹி நமே பக்த பிரணஷ்யதி. என் பக்தன் ஒரு நாள் அழிஞ்சு போக மாட்டான், நல்லதை பண்ணவன் ஒரு நாள் அவன் நாசத்தடைய மாட்டான். நெகி கல்யாண கிருத்கஷ்டித்து துர்கதிந்தா தகச்சதி. எப்பேற்பட்ட துராச்சார ரசனாக இருந்தாலும்
வேற ஸ்மரணம் இல்லாம என்ன ஆராதனை பண்ணி விட்டான்னா அவனை சாதுவாதான் நினைக்கணும். அபிச்சேத் சுதுராச்சாரா பஜதே மாம் அனன்யபாகு சாதுரேவ சமந்தவ்யா சம்யக் வ்யவசிதோ ஹி சஹா. என்னுடைய விபூதிகளை எல்லாம் சொல்றேங்கள், அகமாத்மா குடா கேஷ, அவ்வளவு ஜீவராசிகளுக்கும் அந்தரியாமியா இருக்கக்கூடியவன் தான் நான். ஜொலிக்கக்கூடிய வஸ்துக்களுக்குள்ள ரஷ்மிமான்களுக்குள்ள சூரியனாக இருக்கேன், நட்சத்திரங்களுக்குள்ள சந்திரனாக இருக்கேன், நான் இந்திரியங்களுக்குள்ள மனசாக இருக்கேன், தைத்தியர்களுக்குள்ள பிரகாரமாக இருக்கேன், அதே மாதிரி எல்லா விதமான ஆயுதங்களையும் தரிக்கக்கூடிய ராமசஸ்திரமகம், சஸ்திரங்களை தரிக்கக்கூடிய வீரர்களுக்குள்ள ஸ்ரீராமனாக இருக்கேன், நதிகளுக்குள்ள கங்கையா இருக்கேன், சிகரங்களுடைய வஸ்துக்களுக்குள்ள மேரு சிகரினாமகம், அதே மாதிரி மலைகளுக்குள்ள இமய பர்வதமாக இருக்கேன். இப்படி பல இடங்கள்ல என்னுடைய விபூதி எல்லாத்தையும் தியானம் பண்ணி மனசை கொண்டு போய் எங்கிட்ட செலுத்தணும் அப்படின்னு உபதேசம் பண்ண பிரபுவை பார்த்து, நீ சர்வேஸ்வரன் எனக்கு ஒண்ணும் புரியலையே, நான் உன்னுடைய திவ்ய ரூபத்தை விராட் சுரூபத்தை விஸ்வரூபத்தை பார்க்க முடியுமான்னு கண்ணு கண்ணீருமா போர்க்களத்துல தேர்தட்டில் இருந்தபடியே பிரார்த்திக்கக்கூடிய அர்ஜுனனுக்கு தன்னுடைய விராட் சுரூபத்தை காட்டி கொடுத்து ஆயிரக்கணக்கான கண்கள், ஆயிரக்கணக்கான கைகள், ஆயிரக்கணக்கான கால்களோட பிரகாசிக்கக்கூடிய ரூபத்தை பார்த்து எனக்கு ஒண்ணும் புரியலையே, ஸ்தானே ரிஷிகேசதவ பிரகீர்த்தியா ஜகத் பிரதிஷ்யதி அனுரஜ்யதே ச ரக்ஷாம்சி பீதானி திசோத்ரவந்தி சர்வே நமஸ்யந்தி ச சித்தசங்காக. ஆயிரக்கணக்காக தேவர்கள், சிந்தர்கள், முனிவர்கள் எல்லாரும் நான் நமஸ்காரம் பண்றாளே. பிதாசி லோகஸ்ய சராசரஸ்ய தமஸ்ய பூஜ்யஸ்ய குருர்கரியான் நத்வத்சமஹா அஸ்தி. உனக்கு நிகரா உலகத்துல வேற ஒருத்தர் கிடையாது, நீதான் உலகத்துக்கு முழுக்க பிதாவாக பிதாமானா இருக்கக்கூடியவன். நத்வத்சமஹா அஸ்தி, உன்னுடைய பிரபாவத்துக்கு நிகரா வேற ஒருத்தரை சொல்ல முடியாது. இத்தனை நாளா உனக்கு நமஸ்காரம் பண்ணும் தோணல, இப்ப நமஸ்காரம் பண்ணும் நினைக்கிறேன், உன் பிரபாவத்தை நினைச்சு நமஸ்காரம் பண்ண தெரியலையே. உனக்கு முன்னாடி நீ இல்லாத ஒரு இடம்னு ஒண்ணு இருந்தா முன்னாடி நமஸ்காரம் பண்ணுவேன், பின்னாடி நீ இல்லாம காலம் நீட்டி நான் நமஸ்காரம் இடவழி இருந்தா பின்னாடி நமஸ்காரம் பண்ணுவேன், நான் முன்னுக்கு நமஸ்காரம் பண்ணுவேனா பின்னாடி நமஸ்காரம் பண்ணுவேனா, வலப்பக்கத்துல நமஸ்காரம் பண்ணுவேனா இடப்பக்கத்துல நமஸ்காரம் பண்ணுவேனா தெரியலே. நமஸ்புரஸ்தே நமோஸ்துதே சர்வதகே சர்வா அனந்த வீர்யாமித விக்ரமஸ்தம் சர்வம் சமாப்னோஷி ததோசி சர்வா சகேதி மத்வா பிரசபம் யதுக்தம். ஹே ஹே கிருஷ்ண ஹே யாதவ ஹே சகேதி, உன்னுடைய பிரபாவத்தை தெரிஞ்சிக்காமல் ஹே கிருஷ்ணா ஹே யாதவா ஹே சகேதி ஏகவசனத்தில் கூப்பிட்டுட்டேனே, அஜானதா மகிமானந்த வேதம் மயா பிரமாதாத் பிரணயேனவாபி. கவனக் குறைச்சலாலையோ இல்ல பிரியம் மிகுந்து போனதுனாலேயோ உன் பிரபாவம் தெரியாம இப்படி எல்லாம் அழைச்சேனே, ரகசியத்தை கூப்பிட்டது, பிரகாசமா எல்லாருக்கும் தெரியும்படியா சொன்னது, இது எல்லாத்தையும் பிதேவ புத்திரஸ்ய சகேவ சக்யுஹு பிரிய பிரியாயாருகசி தேவசோடும். ஒரு அப்பா பிள்ளையுடைய தோஷத்தை எப்படி மன்னித்து அனுகிரகம் பண்ணுவரோ, ரொம்ப அந்தரங்கமா இருக்கக்கூடிய சிநேகிதனுடைய தோஷத்தை சிநேகிதன் எப்படி கண்டுக்காமல் இருப்பனோ அந்த மாதிரி நீ தடுத்து அனுகிரகம் பண்ணும். அப்படி பிரசீத தேவேஷ ஜெகன் நிவாசா, ஜெகத்துக்கெல்லாம் ஜெகத்தெல்லாம் உன்னுடைய வாசஸ்தானமா கொண்டிருக்கக்கூடிய உனக்கு நமஸ்காரம் பண்றேன், நீ அனுகிரகம் பண்ணும்னு பிரார்த்திக்கக்கூடிய அர்ஜுனனை பார்த்து, அர்ஜுனா பக்தி யோகத்துடைய பெருமையை சொல்றேன் கேளு. எவன் ஒத்தன் நிந்தனையும் ஸ்தோத்திரத்தையும் ஒரே மாதிரி நினைக்கிறானோ, துல்ய நிந்தா ஸ்துதி மௌனி யோமே பக்த சமே பிரியா, அப்பேற்பட்ட பக்தன் காஞ்சனத்தையும் சமலோஷ்டாஸ்ம காஞ்சனகா, ஒரு களிமண் உருண்டையும் சொர்ணத்தையும் ஒன்னா பாவிக்கக்கூடியவன், அப்பேற்பட்ட பக்தன் தான் எனக்கு ரொம்ப பிரியமானவன். இந்த சரீரம்ங்கிறது க்ஷேத்திரம், அந்த க்ஷேத்திரத்துக்குள்ள உள்ள இருக்கக்கூடிய அந்தரியாமியான பிரபுதான் க்ஷேத்திரஜன், அந்த க்ஷேத்திரஜனை தெரிஞ்சுக்கிறதுக்கு சிறந்த குணங்களுக்கெல்லாம் ஆத்ம குணங்களுக்கெல்லாம் அபியாசம் பண்ணணும், அபயம் சத்வசம்சுத்திகி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய குணங்கள் அறத்திரு ஜனசம்சதி, லோக ரீதியா இருக்கக்கூடிய கூட்டங்கள்ல மனசு செல்லாமல் இருக்கணும், எல்லா காலங்கள்லையும் சமமான புத்தியோட இருக்கணும். இஷ்டானிஷ்டோபத்திஷு நித்தியஞ்ச சமச்சித்தம் இஷ்டானிஷ்டோபத்திஷுகு, இப்படி எல்லாம் இருக்கக்கூடியவர்கள் மகான்கள். என்னாகும், மூணு குணங்கள் சத்துவம் ரஜஸ் தமசு மூணையும் கடந்து போகக்கூடிய குணாதீதர்களா பிரகாசிப்பாள். அதனால எல்லாத்தையும் மூணா பிரிச்சு தெரிஞ்சுக்கோ, சாத்விகமா ராஜசமா தாமசமா பிரிச்சு, தானத்துல மூணு விதங்கள், அதே மாதிரி ஆகாரத்துல மூணு விதங்கள்,
யஜ்யங்கள்ல மூணு விதங்கள், அதே மாதிரி வாக்கால மனசால சரீரத்தால் செய்யக்கூடிய தபஸு, தபஸ்ல மூணு விதங்கள், சாத்விகமான தபஸு, ராஜசமான தபஸு, அதே மாதிரி தாமசமான தபஸு, இப்படி எல்லாம் உபதேசம் பண்ணி தெய்வீகமான சம்பத் என்ன, ஆசுரமான சம்பத் என்ன, தெய்வீகமான சம்பத்தோடு இருக்கக்கூடியவன் க்ஷேமத்தடைவன், அசுரமான சம்பத்தோடு இருக்கக்கூடியவன திரும்பி திரும்பி இந்த பூமியில வந்து பிறக்கும்படியா நான் செய்கிறேன், ஆசுரமான யோனியிலேயே பிறக்கும்படியா செஞ்சுடுறேன். அதனால அர்ஜுனா கடைசியில முடிவா சொல்றேன் கேளு, மன்மனாபவ மத்பக்தஹ மத்யாஜீமாம் நமஸ்குரு மாமே வைஷ்யசி யுக்வைவம் மாமே வைஷ்யசி யுக்வா யுக்வா ஏவம் பிரதிஜானே பிரியோசிமேகே. நான் உனக்கு சத்தியம் பண்ணி கொடுக்குறேன், எங்கிட்டயே மனசை செலுத்தி எங்கிட்ட பக்தனாக என்னையே யாஜனம் யஜனம் பண்ணி என்னையே ஆராதனை பண்ணியிருந்தா நீ கடைசியில் எங்கிட்ட வந்துடுவேன். சத்தியம் சர்வதர்மான் பரித்தஜ்ய மாஹமேகம் சரணம் ரஜா அகம் துவா சர்வபாபேப்யஹ மோக்ஷகிஷ்யாமி மாசுசா. எல்லா தர்மங்களையும் விட்டுட்டு தர்மத்தெல்லாம் ரொம்ப நாள் ஆராதனை பண்ணி கடைசியில் எங்கிட்ட வரபோது என்னை அடைஞ்ச சமயத்தில் தர்மத்தை விட்டுட்டு எங்கிட்டயே வந்து சரணாகதி பண்ணிவிடு, சர்வ பாபங்கள்லேருந்து உன்னை ரட்சிக்கிறேன், விமோச்சனம் பண்ணி வைக்கிறேன்னு அனுகிரகம் பண்ணி அர்ஜுனனுக்கு பெரிய ஒரு மோகம் நஷ்டமாக போய் நஷ்டோ மோகா ஸ்மிருதி லப்தா துவத்பிரசாதான் மயாச்சுதா, எனக்கு மோகங்கள்லாம் விலகி போயிடுத்து, நான் வாஸ்தவத்தில் யாருன்னு அந்த ஸ்மிருதி மறுபடியும் வந்துடுத்து உன்னுடைய பிரசாதத்தால் ஸ்திதோஸ்மி கத சந்தேகா கரிஷ்யே வச்சனம் தவ, சந்தேகம் நிவர்த்தி ஆயிடுத்து, நீ சொல்றபடி நான் செய்கிறேன்னு இப்படியே ஒரே விஷாதத்தோட கீழே உட்கார்ந்து அர்ஜுனன் மறுபடியும் நிமிர்ந்து யுத்தத்துக்கு தயாராகும்படியா உபதேசம் பண்ணி சர்வ உபனிஷத்துடைய சாரத்தையும் சிரிச்ச முகத்தோட ஒரு கையில சின்முத்திரையோட ஒரு கையில கடிவாளத்தை பிடிச்சு காரை மஞ்சு போட்டுண்டு அப்படி கருணையோடு பிரகாசிக்கக்கூடிய கண்களோட அனுகிரகம் பண்ணியே கீதாச்சாரியனாக இருந்து அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணியே அந்த கீதாச்சாரிய கோலத்துல உன் சரணத்துல எனக்கு பக்தி வரும்படியா நீ அனுகிரகம் பண்ணோ. வியவஹித பிரதானாக முகம் நிரீட்சே ஸ்வஜனவதா விமுகஸ்ய தோஷ புத்தியா குமதி மகரத ஆத்ம வித்யாயா சரணரதி பரமஸ்ய தஸ்யமேஸ்து. அந்த பிரபுடைய சரணத்துல பக்தி வேணும்னு கேட்டேன். பீஷ்மர் என்ன இதை சுவாமி தேசிகன் ரொம்ப அழகாக சொன்னார். யாதவாபியுதிகத்தில் ஒரு ஸ்லோகத்தில் சொல்கிற போது சொன்னார், பகவான் பண்ண உபதேசத்தால் அஜ்ஞானம் நிவர்த்தி ஆச்சு அர்ஜுனனுக்கு. என்ன அவன் அர்ஜுனன் கீழே குறிஞ்சிருக்கானோ அந்த பகவானுடைய சரணத்தையே பார்த்துட்டுருக்கான், தலை குறிஞ்சி இருக்கிறதுனால அந்த சரணத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நகமும் ஒரு சந்திர நாட்டமாக இருக்குது. அந்த சந்திரன்டேந்து கிளம்பக்கூடிய கிரணம் மாதிரி பகவானுடைய நகத்திலேருந்து கிளம்பக்கூடிய ஞான கிரணங்களால் இவன் மனசில் இருக்கக்கூடிய அஜ்ஞானம் என்ற இருட்டு போயிடுச்சு. உபதேசத்தால் போகணும் அவசியம் இல்லை, பகவானுடைய நக கிரணத்திலேருந்து இந்த ஹிருதயத்தில் இருக்கக்கூடிய இருட்டெல்லாம் பறந்து போயிடுச்சுன்னு ஒரு ஸ்லோகத்தை அனுபவிச்சார் சுவாமி தேசிகன். உபக்னபூதாம் ஸ்ருதி வல்லரீனாம் உபஹஸ்துஷ்யன் உபதேச முத்ராம் நகாம் சுபிகி கஷிப்ததமக்கதங்காம் நாஹதஸ்ய பார்த்தோ நதபூர்வபாக. அப்பேற்பட்ட கீதாச்சாரியனான உன்னுடைய சரணத்தை எனக்கு பக்தி வரணும். சரணரதிகி பரமஸ்ய தஸ்யமேஸ்து ஸ்வநிகமபஹாயமத் பிரதிஜ்ஞாம் ரிதமதிகர்த்துமவப்ளுதோ ரதஸ்தஹ த்ருதரத சரணோப்ஜயஹ சரத்குஹு ஹரிநிவஹந்துமிபம் மகாபாரத யுத்தத்துல ரெண்டு நாள் யுத்தம் ஆயிடுச்சு. உதயத்திலேருந்து அஸ்தமனம் யுத்தம் பண்ணுவாள், சாயங்காலம் ஆச்சுன்னா திரும்பி வந்துடுவாள். சந்தியாவதனம் பண்ணி சரீரத்துக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ரணங்களுக்கு தான் சிகிச்சை பண்ணிட்டு நல்ல ஆகாரம் பண்ணி மறுநாள் என்ன பண்ணணும்னு யோஜனை பண்ணி இப்போ ராத்திரி கொஞ்சம் விசிராந்தி பண்ணிட்டு மறுநாள் காலத்தால் உதயத்தோடு மறுபடியும் யுத்தம் ஆரம்பிக்கும். இதுதான் ஒவ்வொரு நாளும் நியமம். ரெண்டு நாள் யுத்தம் ஆயிடுத்து, யாருக்கு ஜெயம் யாருக்கு தோல்வின்னு சொல்ல முடியுது. த ஸ்கேல்ஸ் ஆர் ஈவன்லி பேலன்ஸ்ட். அப்போ ராத்திரி பீஷ்மருடைய கூடாரத்துக்கு துரியோதனம் வந்தான். தாத்தா நீங்கள் பூர்ணமான மனசோட யுத்தம் பண்ணலன்னு ஒரு புகார் பண்ணானா, நீங்கள் நினைச்சா ஒரே நாளில் பாண்டவாள் எல்லாரையும் ஜெயிச்சிருக்க முடியாதா, தீர்த்து கட்டிருக்க முடியாதா, நீங்கள் பூர்ணமான மனசை செலுத்தி யுத்தம் பண்ணல அப்படின்னு புகார் பண்ணாலாம். யாரை பார்த்து என்ன வார்த்தை சொல்கிறேன், என் வயசு என்ன, பானத்தையும் வில்லையும் எடுத்து யுத்தம் பண்ணக்கூடிய வயசா, ஏதோ ஒன்று உப்ப சாப்பிட்டுட்டோமேங்கிற ஒரே காரணத்துக்காக உனக்காக நான் யுத்தம் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோ, பாண்டவாளை என் கையால் நான் வதம் பண்ண முடியாது,
நான் தோல் எடுத்து போட்டு வளர்த்த குழந்தைகள் தான் பாண்டவர்கள், அவளை நான் வதம் பண்ண முடியாது, ஆனால் நான் வாஸ்தவமாக ஆத்மார்த்தமாக யுத்தம் பண்ணுறேங்கிறதுக்கு ஒரே ஒரு பிரமாணம், நாளைக்கு நடக்கக்கூடிய யுத்தத்தில் ஆயுதம் எடுக்க மாட்டேன்னு சங்கல்பம் பண்ணி தேரோட்டியில் அமர்ந்திருக்கக்கூடிய ஸ்ரீகிருஷ்ணனை ஆயுதம் எடுக்கும்படியாக செஞ்சுடுறேன்னு சத்தியம் பண்ணிவிட்டார். பாண்டவாள் கோஷ்டியில் இந்த பிரதிஜை பண்ணியிருக்கார் பீஷ்மர்னு செய்தி பரவின உடனே எல்லாரும் கவலைப்பட்டாளாம். பீஷ்மருடைய வாக்கு பொய்யா போகாதே, நாளைக்கு என்ன ஆகுமோ தெரியலையே, கவலைப்படுறாள். மூணாவது நாள் அன்னைக்கு காத்தால் சீக்கிரமாக பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருந்து ஸ்நானம் சந்தியாவந்தனம் பூஜை எல்லாத்தையும் சங்கரமாக முடிச்சுட்டு சூரியன் உதிக்கக்கூடிய சமயத்தில் போர்க்களத்துக்கு வந்துவிட்டார், யுத்தத்துக்கு வந்துவிட்டார். அன்னைக்கு கடுமையான யுத்தம், ஆயிரக்கணக்கான வீரர்களை கீழே வீழ்த்தினாலாம். பூமியுடைய பாரத்தை போக்கி வைக்கிறேன்னு அவதாரம் பண்ணிருக்காதோ சுவாமி கிருஷ்ணா, என்னால் முடிஞ்ச உபகாரம் உனக்கு பூமி பாரத்தை நான் கொஞ்சம் குறைச்சி கொடுக்குறேன்னு சொல்கிற மாதிரி ஆயிரக்கணக்கான வீரர்களை கீழே வீழ்த்தின அந்த பாணங்கள் அர்ஜுனன் மேலையும் பகவான் மேலையும் சரவர்ஷமாக வந்து வர்ஷிக்கிறது. பகவான் மேலே போடுறது ஒவ்வொரு அஸ்திரத்துக்கும் ஒரு மந்திரம் உண்டு, அந்த மந்திரத்தை சொல்லி பிரயோகம் பண்ணாமல் இவன் என்ன பண்ணிட்டாரா, நான் வீரன், சீக்கிரமாக இன்னைக்கு சங்கரமாக பூஜையை முடிச்சுட்டு வந்துவிட்டேன், இன்னைக்கு ஏதோ ஹரே நமகான்னு ஒரு நாமாவை சொல்லி ஒரு துளசியை போட்டு பூஜையை முடிச்சுட்டு வந்தாச்சு. ஸ்வச்ச பூஜை ஸ்வச்ச அர்ச்சனம், இந்த போர்க்களம்தான் எனக்கு பூஜா கிரகம், சத்திரியனாக இருக்கக்கூடிய வீரனுக்கு அதனால ஸ்வச்ச பூஜை இங்கே தொடர்ந்து பண்ணுறேன்னு ஒவ்வொரு பானத்தையும் பிரயோகம் பண்ணுற போது ஸ்ரீ கிருஷ்ணாய நமகா, கமலாநாதாய நமகா, வாசுதேவாய நமகா, சனாதனாய நமகா, வசுதேவாத்மஜாய நமகா, ஹரே நமகா, இப்படியெல்லாம் பகவன் நாமாவை சொல்லி சொல்லி அர்ச்சனை பண்ணுற மாதிரி பணத்தை பிரயோகம் பண்ணார். பகவான் புன்சிரிப்போடு பார்த்துருக்கார். அவருடைய பாவம் என்னன்னு பகவான் சர்வஜனாக இருக்கக்கூடிய பிரபுவுக்கு தெரியும் போதும் அப்படி ஒரேடியாக பானத்தால் வர்ஷித்து அர்ஜுனன் ஸ்தம்பிச்சு போகும்படியாக இருக்காள். அர்ஜுனனை பார்த்தாள், சுவாமி அர்ஜுனா நீ என்ன ஒன்றும் சரியாக பானத்தை போட மாட்டேங்கிறியே, நீ போடுறியா, நான் யுத்தம் பண்ணட்டுமா, பீஷ்மரோடு நான் போய் யுத்தம் பண்ணட்டுமான்னு கேட்டாள். அர்ஜுனன் பார்த்தான், நீ ஏதாவது ஆயுதம் எடுத்து யுத்தம் பண்ணுறேன்னு கிளம்பி விட்டா அடுத்த பானம் பீஷ்மர் மேலே இல்லை உன் மேலே தான் பானத்தை போடுவேன். என்னடா உனக்காக காலத்து வாங்கி பேசுறேன், என்னை பார்த்து இப்படி சொல்றியே அப்படின்னாள். பின்ன என்ன, அவர் யாரு நினைச்சே, அந்த பீஷ்மர் நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது ஒரு நாளைக்கு விளையாடுற போது தடிக்கு கீழே விழுந்துட்டேன், உடம்பெல்லாம் புழுதியாக போயிடுத்து, அப்படி அழுதுன்னு இருக்கக்கூடிய குழந்தைய தோளில் தூக்கி போட்டு புழுதியை போக்கி கண்ணீரை தொடச்சி சமாதானப்படுத்தினாள். அப்பான்னு கூப்பிட்டேன், நான் உனக்கு அப்பா இல்லைடா, உனக்கு தாத்தாடா, அப்பாவுக்கும் தாத்தாவுக்கும் எந்த வித்தியாசம்னு சொல்லி கொடுத்த பிரபு, அவர் மேல நீ கை ஓங்கிட்டேனா நான் சும்மா இருக்க மாட்டேன்னுட்டாளா. அப்படி தர்மங்கிறதுக்காக யுத்தம் பண்ணிருக்காள், பர்சனலா எந்த விதமான என்மிட்டியும் கிடையாது. இப்படி ஒரு க்ஷண காலத்துல சுவாமி டக்குன்னு கீழே குதிச்சு விட்டார். அந்த தேர்ந்தேர்ந்து எப்ப குதிச்சார், குதிக்கிற போது மேல் வேஷ்டி கீழே விழுந்து விடுத்து, எப்ப சக்கரத்தை கையில் எடுத்துட்டாள், எப்ப புறப்பட்டாள், இதெல்லாம் சமந்தர காலம் சைமல்டேனியஸா ஒரே க்ஷணத்துல நடந்திருக்கு. ஏன் கீழே மேல் வேஷ்டியை கீழே போட்டாள், நான் பிரதிஜையை மீறுறேன்னு காட்டுறதுக்காக போட்டாளாம், அதுவா பூமாதேவிக்கு கவலை வந்து விட்டான். இந்த மாதிரி தன் வார்த்தையை மீறி ஆயுதம் எடுத்து ஓடுறானே சுவாமி, என்னுடைய பாரத்தெல்லாம் போக்கி வைக்கிறேன்னு வாக்கு கொடுத்து அவதாரம் பண்ணி வந்திருக்கானே, என் பாரத்தை போக்காமல் இருந்துட்டா என்ன பண்ணுறதுன்னு கவலைப்பட்டாளாம். அம்மா பூமாதேவி கவலைப்படாதே, நல்லவேளை பீஷ்மர் பிரதிஜை பண்ணக்கூடிய சமயத்தில் ஆயுதம் எடுக்க மாட்டேன்னு சங்கல்பம் பண்ண கிருஷ்ணன் ஆயுதம் எடுக்கும்படியா வச்சுடுறேன்னு தான் பிரதிஜை பண்ணிருக்காரே தவிர, பூமியுடைய பாரத்தை குறைக்கிறேன்னு பிரதிஜை பண்ண கிருஷ்ணனை பூபாரத்தை போக்காதபடி தடுத்துடுறேன்னு அவர் பிரதிஜை பண்ணல. உனக்கு கொடுத்த வாக்குக்கு எந்த விதமான ஹானியும் இல்லைன்னு காட்டுறதுக்காக கதோத்தரியகம், அது மாத்திரம் இல்லை, அந்த குதிரைகள்லாம் ட்ரெயின்ட் வார் ஹார்சஸ், அது போர்க்களத்து யுத்தம் பண்ணுறதுக்காக ட்ரெயின் செய்யப்பட்ட குதிரைகள். இந்த சாரதி கிளம்பி போயிட்டாருன்னா உள்ள இருக்கக்கூடிய மகாரதிக்கு ஆபத்து வரப்படாதுன்னு பத்திரமா ஒரு இடத்துக்கு எங்கேயாவது கிடுகிடுன்னு அழைச்சிட்டு போயிடும். அப்படி அழைச்சின்னு போயிட்டா அர்ஜுனனுக்கு தீரான ஒரு அபகீர்த்தி ஏற்படும், போர்க்களத்துலேருந்து அவன் மாட்டில் ஓடி வந்துட்டான்னு ஒரு அபக்ஷாதி வந்துடும், அந்த அபக்ஷாதிக்கு இடம் இருக்கக்கூடாது, அந்த குதிரைகளுக்கு ஒரு அடையாளமா நான் ஒன்றும் விட்டுட்டு போல திரும்பி வரப்போறேன்னு இந்த உத்திரியத்தை கீழே போட்டாலாம். ஏதோ பஸ்ஸில் சீட் கிடைக்கலன்னா சைட்லேருந்து ஒரு கட்சியை போட்டு சீட்டை ரிசர்வ் பண்ணுற மாதிரி, இந்த தேரோட்டியுடைய உத்தியோகம் சம்பளம் கிடையாது, ஒரு லாபம் கிடையாது, பிரியத்துக்காக பக்தனுக்கு தான் தாசன் காட்டுறதுக்காக பகவான் பண்ண கைங்கரியம், அந்த கைங்கரியத்துக்கு வேற யாரும் வந்துடக்கூடாது, நான் தான் வந்து சாரத்தியம் பண்ண போகிறேன்னு காட்டுறதுக்காக தன்னுடைய போஸ்டர் ரிசர்வ் பண்ணுற மாதிரி அந்த உத்தரியத்தை கீழே போட்டுட்டு ஓடினாலாம் கதோத்தரியாக. இன்னொரு காரணம் சொன்னால், அர்ஜுனனுக்கு யார் ரட்சை, பகவான் பக்கத்தில் இருக்கிறதான் ரட்சை. இந்த ஒரு பத்து நிமிஷம் பீஷ்மருக்காக கிட்டக்கு போய் பகவான் போயிட்டு வர்றதுக்குள்ள அந்த அர்ஜுனனுக்கு எந்த விதமான ஆபத்தும் வராமல் இருக்கணுமே, அதை
அர்ஜுனனுக்கு ரக்ஷையா இருக்கட்டும்னு ஒரு டாலிஸ்மேன் மாதிரி ரக்ஷையாட்டமா அந்த உச்சரிகத்தை விட்டுட்டு போனாளாம். கஜோஹத்தரியா, அது மாத்திரம் இல்லை, மேல ஆஞ்சநேய சுவாமி அந்த கொடியில உட்கார்ந்து இருக்காள். ஆஞ்சநேயருக்கும் ஒரு அறிகுறி, நான் திரும்பி இந்த இடத்துக்கு வரப்போறேன்னு காட்டுறதுக்காக. கஜோஹத்தரியா ஸ்வநிகமம் அபஹாயம் பிரதிஜாம் ரிதமதி கர்த்தும் அவப்ருதோரதஸ்தா திருதரத சரணோயாச்சு ஹரிவஹந்தும் இவம் கஜோஹத்தரியா. ஒரு பெரிய யானை மேல அதை வதம் பண்ணுறதுக்காக பாயக்கூடிய சிம்மமாட்டமா சுவாமி கிளம்பி வந்துவிட்டாள். சிதவிஷி ககதோ விஷீர்ணதம் ஷகா க்ஷதஜபரி ப்ருதா ததாயினோ மேகே பிரசம பிரசபம் அபிசசாரமத்வதார்த்தம் சபவது மே பகவான் கதிர் முகுந்தா. என்ன வரம் பண்ணுறதுக்காக வர மாதிரி பொய்யான கோபத்தோட சிவந்த கண்ணோட பறக்கக்கூடிய கேசத்தோட ஒரு கையில சக்கரத்தோட ஒரு கையை வீசிந்து ஏக வஸ்திரத்தோட உத்திரியத்தை கீழ போட்டுட்டு இடுப்புல கட்டின பீதாம்பரத்தோட ஓடி வந்துங்க. அப்ப அந்த சமயத்துல என்ன பண்ணாலாம், எல்லாரும் யுத்தத்தை நிறுத்திட்டாலாம். ஹதோ பீஷ்மோ ஹதோ பீஷ்மஹா, பீஷ்மர் போயிட்டார் போயிட்டார்னு எல்லாரும் தீர்மானம் பண்ணி விட்டாளாம். பீஷ்மர் என்ன பண்ணார், தன்னுடைய ரெண்டு கையாரையும் தன்னுடைய வில்ல பிடிச்சிருந்து எஹ்யேஹி புல்லாஹம் புஜபத்ர நேத்ரா நமோஸ்து தே மாதவ சக்கரபாணே பிரசஹ்யமாம் பாதய லோகநாத ரதோத்தமாதி சர்வசரண்ய சங்கே துவயாகதஸ்யாபிமமாத்ய கிருஷ்ண ஸ்ரேயப்பரஸ்மின் இக செய்வ லோகே சம்பாவிதோஸ்மி அந்தக விஷ்ணிநாத என்னப்பனே, அன்னைக்கு ஹஸ்தினாபுரத்துல வரபொழுது என் கிரகத்துல வரணும்னு ஒன்னு அழைக்க தெரியாத பாப்பியா போயிட்டேன், அதுக்கு சேர்த்து ஒரு முறைக்கு ரெண்டு முறையா நீ வரணும் வரணும்னு போர்க்களத்துல ஒண்ணு கூப்பிடுறேன். போர்க்களத்துல யாராவது வாங்குவோரு எதிர்பக்கத்தில் இருக்கிறவாளா கூப்பிடுவாளா கூப்பிடுறேன். போர் இல்லை, உனக்கு எனக்கும் போர் இல்லையே, நீ அனுகிரகம் பண்ணுறதுக்காக என் வாக்கை ரட்சிக்கிறதுக்காக உன் வாக்கை மீறி ஓடி வருகே. ஏகி ஏகி புல்லகம் புஜபத்ர நேத்ரா நமோஸ்து தே மாதவ சக்கரபாணி, சக்கரபாணியாக மாதவனா இருக்கக்கூடிய உனக்கு நமஸ்காரம் பண்ணேன். பிரசக்யமஹம் பாதய லோகநாத ரதோத்தமாதி சர்வசரண்ய சங்கே சர்வலோகங்களுக்கும் சரணாகதி கொடுக்கறதுக்காக அவதாரம் பண்ண பிரபு. ராமாவதாரத்துல ஒரு வேடனா இருக்கக்கூடிய குகனுக்கு, ஒரு வேடுவஸ்திரியா இருக்கக்கூடிய சபரிக்கு, ஒரு கழுகா இருக்கக்கூடிய ஜட்டாயுசுக்கு, ஒரு வானரமா இருக்கக்கூடிய சுக்ரீவனுக்கு, ஒரு ராட்சசனா இருக்கக்கூடிய விபீஷணனுக்கு, ஒரு கரடியா இருக்கக்கூடிய ஜாம்பவானுக்கு, ஒரு சின்ன அணிலுக்கு முதற்கொண்டு அனுகிரகம் பண்ண தெய்வமாச்சே. கிருஷ்ணாவதாரத்துல ஒரு பூதனைக்கு, ஒரு திருநாவர்த்தன், ஒரு சகடாசுரன், அது மாதிரி எத்தனை அசுரர்கள் துஷ்டர்கள் உன்னை நிகிரகம் பண்ணதுக்காக வந்தவர்கள். அது மாதிரி ஒரு பகாசுரன், ஒரு வத்சாசுரன், ஒரு தேனுகாசுரன், ஒரு கம்சன், காளியன், இப்பேற்பட்டவர்களுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணுறதுக்காக அவதாரம் பண்ண பிரபு. எனக்கு அனுகிரகம் பண்ணுறதுக்காக ஒரு வாக்கை விட்டு கொடுத்து இப்படி ஓடி வந்தியே. நமோஸ்து தே மாதவ சக்கரபாணி பிரசக்யமஹம் பாதய லோகநாத ரதோத்தமாதி சர்வசரண்ய சங்கே த்வயாக தஸ்யாபி மமாத்ய கிருஷ்ண ஸ்ரேயப்பரஸ்மின் இக செய்வ லோகே. நீ மாத்திரம் அடிச்சு என்னை கீழே விழுத்துட்டேனா இந்த தேர்லேருந்து எனக்கு பரமஸ்ரேயஸ் இந்த லோகத்திலையும் பரலோகத்திலையும் மூலகங்களும் கொண்டாடும். பகவானால கீழே வீழ்த்தப்பட்ட ஒரே வீரன் என்ற பெருமை எனக்கு கிடைக்குமே, அந்த மாதிரி என்னை கீழே வீழ்த்தணும்னு பிரார்த்திக்கக்கூடிய கூப்பின கையோடு இருக்கக்கூடிய பீஷ்மர் பக்கத்து கிட்டக்கு போய் என்னை கிட்டக்கு இருந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டேடே, நான் கிட்டக்கு வந்து தரிசனம் கொடுத்துட்டேன் திருப்தி தானே அப்படின்னு கேட்டுட்டு திரும்பி போன அந்த கோலத்துல பறக்கக்கூடிய கேசத்தோட சிவந்த கண்ணோட பொய்யான கோபத்தோட ஒரு கையில சக்கரத்தை ஏந்தி ஒரு கையை வீசிந்து ஓடி வரக்கூடிய கோலத்துல மறுபடியும் ஒரு முறை நான் இந்த அம்புப்படுக்கையில படுத்துன்னு உன்னை பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். ஸ்வநிகமம் அபஹாயம் பிரதிஜாம் ரிதமதி கருத்தும் அவப்ருதோ ரதஸ்தா திருதரத சரணோவ்யயா சலத்குஹு ஹரிதிவகந்தும் இபம் கதோத்தரியஹம் சிதவிஷிகதோ விஷீர்ணதம் ஷஹா க்ஷதஜபரி ப்ளுதாததாயினோ மே பிரசபம் அபிசசாரமத்வதார்த்தம் சபவது மே பகவான் கதிர்முகுந்தஹ. இந்த மூணு ஸ்லோகங்கள் இங்கே பீஷ்மஸ்துதியில் கீதையை சொல்லக்கூடிய ஒரு ஸ்லோகம், அடுத்த ஸ்லோகம், ரெண்டு ஸ்லோகங்களில் பகவான் சக்கரத்தெடுத்து ஓடி வந்த வைபவம், இதை ரெண்டு ஸ்லோகங்களில் பட்டத்திரி 86வது தசகத்தில் ஜிஷ்ணோஸ்துவம் கிருஷ்ணசூதா கரு சமரமுகே
பந்துகாதே தயாளும் சின்னம் தம்பிக்ஷ வீரம் கிமிதமயிசகே நித்யே கோய மகாத்மா கோவத்யக்கோத்ரஹந்தாததிகபதபியம் ப்ரோஜ்யமயர்ப்பிதாத்மா தர்மியம் யுத்தம் சரேதி பிரகிருதிமனயதாக தர்சயன் விஸ்வரூபம் பக்தோத்தம் சேத பீஷ்மே தவ தரணி வரக்ஷேபகிருத்யைகசக்தே நித்யம் நித்யம் விபிந்தியத்யுத சமதிகம் ப்ராப்தசாதே ச பார்த்தே நிஷஸ்திரத்வ ப்ரதிஜ்ஞாம் விஜகத் அரிவரம் தாரயன் க்ரோதசாதி இவ ஆதாவன் பிராஞ்சரிந்தம் நதசிரசமசோ வீக்ஷ மோதாத் அபாகா விஜயரத குடும்ப ஆத்மதோத்ரே திருத ஹயரஷ்மினி தச்ரியா ஈக்ஷணியே பகவதி ரதிரஸ்து மே முமூர்ஷோ யமிக நிரீக்ஷகதாக கதஹஸ்வரூபம். ஒரு குடும்பியா இருக்கக்கூடிய வந்து ஆயிரம் சிரமத்தை கொடுக்கக்கூடிய காரியங்கள் செஞ்சாவது குடும்பத்தை எப்படியாவது ரட்சிக்கணும்னு மனு சொல்லியிருக்கார். அப்படி அகாரிய சதங்கிருத்வா பர்த்தவியா மனுரபிரவீத்னு ஸ்மிருதி வச்சனம். அப்படி குடும்பத்தை எவ்வளவு சிரமப்பட்டாவது எப்படி ரட்சிக்கணும்னு ஒரு குடும்பி நினைப்பனோ அந்த மாதிரி அர்ஜுனனுடைய தேர் தான் பகவானுக்கு குடும்பமாக இருந்தான். பதினெட்டு நாளும் அந்த தேரை ரட்சிக்கிறது அர்ஜுன் ரட்சிக்கிறதுன்னு கங்கணம் கட்டின்னு இருக்க. விஜயர அத்த குடும்பே அத்தோத்ரே திருத ஹயரஷ்மினி தச்ரியா ஈக்ஷணியேகே தோத்ர வேத்ரைக பாணகேன்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு. அந்த பகவான் உடுக்கையில கரிவாளத்தை பிடிச்சு திருத ஹயரஷ்மினி தச்ரியா ஈக்ஷணிய இந்த கோலத்தை நாங்கள்லாம் பார்த்து என்ன பிரயோஜனம், சாட்சாத் மகாலட்சுமி தாயார்னா பார்க்கணும். தச்ரியா ஈக்ஷணிய பகவதிரதிரஸ்துமே அப்பேற்பட்ட ரூபத்துல கரிவாளத்தை பிடிச்சு சாரத்தியம் பண்ணக்கூடிய விஜயனுடைய அர்ஜுனனுடைய தேரையே குடும்பமாட்டமா ரட்சிக்கக்கூடிய உங்கள்கிட்ட எங்களுக்கெல்லாம் பக்தி ஏற்படணும். பகவதி ரதிரஸ்துமே முமூர்ஷோக எனக்கு பக்தி ஏற்படணும், முமூர்ஷுவா இருக்கக்கூடிய எனக்கு பக்தி ஏற்படணும், கடைசி தருணத்துல இருக்கக்கூடிய எனக்கு எந்த ரூபத்தை பார்த்துண்டு சரீரத்தை விட்டவர்களெல்லாம் உன்னுடைய சாரூக்கியத்தை அடைஞ்சுட்டாலோ அப்பேற்பட்ட உங்ககிட்ட எனக்கு பக்தி ஏற்படணும். கடைசி காலத்துல பகவதி ரதிரஸ்துமே முமூர்ஷோகோ யமிக நிரீக்ஷகதாக கதஹஸ்வரூபம். முமூர்ஷான்னு சொன்னா மர்த்துமிச்சா முமூர்ஷா, உயிர் இழக்கணுங்கிற ஆசைக்குதான் முமூர்ஷான்னு பேரு. அது வந்து ஔபச்சாரிகமா யூஸ் பண்ணக்கூடிய ஒரு வார்த்தை. வாஸ்தவத்துல யாருக்கும் உயிர் இழக்கணும்னு ஆசை வராது. கடைசி தருணத்துல இருக்கக்கூடியவர் முமூர்ஷா முமூர்ஷுகுன்னு சொல்றது. இப்போ வாஸ்தவத்திலேயே கடைசி தருணத்துல இருக்கார் பீஷ்மர், அம்பு படுக்கையில படுத்துட்டு இருக்கார், சரீரத்துக்கு விடுறதுக்கு முன்னாடிலாம் இந்த ஸ்லோகங்கள்லாம் சொல்றார். அப்படி உயிர் இழக்கக்கூடிய தருணத்துல இருக்கக்கூடிய எனக்கு உங்ககிட்ட பக்தி ஏற்படணும். பகவதி ரதிரஸ்துமே முமூர்ஷோகோ யமிக நிரீக்ஷகதாகதஹஸ்வரூபம் லலிதகதி விலாசபல்குஹாசப்ரணய நிரீக்ஷண கல்பித்தோருமானாஹ கிருதமனு கிருதவத்ய உன்மதாம் தாஹ பிரகிருதி மகம் கிதயஸ்ய தேவவத்வஹா. பிரகிருதி மகம் கிதயஸ்ய தேவவத்வஹா, பகவானுடைய திவ்ய ரூபத்தை பார்த்து அப்படியே சொக்கி போய் அவன் செய்யக்கூடிய காரியங்களெல்லாம் தானும் செய்யணும்னு அவன் பேசுகிற மாதிரி பேசுறது, அவன் லீலை பண்ணுற மாதிரி லீலை பண்ணுறது, லலிதகதி பகவானுடைய நடையை போல் தான் நடக்கிறது, லலிதகதி விலாசபல் குஹாச அவன் சிரிக்கிற மாதிரி சிரிக்கிறது, பிரணய நிரீக்ஷண கல்பித்தோருமானாக பகவான் ரொம்ப பிரியத்தோட பார்த்ததை நினைச்சு நமக்கு தான் பகவானுடைய கட்டாட்சம் இப்படி கிடைச்சிருக்குன்னு கொஞ்சம் அந்த அவலேசம் பெருமைப்பட்டுண்டாளே கோபஸ்திரீகள் எல்லாம். கோபவத்வா கிருதமனு கிருத்த பத்திய உன்மதாந்தாக, பகவான் செய்த காரியங்களை எல்லாம் பின்தொடர்ந்து செய்து உன்மதாந்தாக ஒரே உன்மத்தமா பைத்தியம் பிடிச்சாப்பல கண் பார்வை இழந்தவன் தான் அந்த தேவர் பிளைண்ட் டு தி எக்ஸ்டர்னல் வேர்ல்ட் ஸோ தட் தே குட் பர்சீவ் த ட்ரூத் வித்தின். அப்படி கோபஸ்திரிகளெல்லாம் உன்னுடைய நடை உடை பாவனை நீரே பேச்சு எல்லாத்தையும் பின்பற்றி ஒன்று வந்து அடைஞ்சாலே லலிதக திவிலாசபல் குஹாசப்ரணய நிரீக்ஷண கல்பிதோருமானாக கிருதமனு கிருதவத்ய உன்மதாந்தாக பிரகிருதி மகன் கிதயஸ்ய கோபவத்வஹா.
முனி முனிகட நிபவர் யசங்குலேந்த சதசி யுதிஷ்டிர ராஜசூயகேஷா அர்கணம் உபபேத ஈக்ஷணீயா மம திருஷி கோச்சரகேஷாவிராத்மா. ராஜசூயம் பண்ணக்கூடிய தர்மபுத்திரருடைய பிரார்த்தனைக்கு இறங்கி அக்ர பூஜை ஏத்தின்றியே முனிவர்கள் எல்லா பெரியோர்கள் தான் பார்த்துட்டு இருக்கக்கூடிய சமயத்துல கொஞ்சம் சிம்மாசனத்தை உட்காந்து வச்சு பட்டு வஸ்திரங்கள்லாம் உடுத்திக்க முடியா செஞ்சு பொன்னாடையை போத்தி புஷ்பகாரத்தை சாத்தி சந்தனத்தை பூசி பாண்டவர்கள் அஞ்சு பேரும் திரௌபதியோடு சேர்ந்து நமஸ்காரம் பண்ணி அக்ர பூஜை பண்ணாலே முனிகள் அனுப்பவர் யசங்குலேந்த சதசி யுதிஷ்டிர ராஜசூயேஷாம் அர்கணம் உபபேகதீயா. அப்பேற்பட்ட கோலத்துல அக்ர பூஜையை ஏத்துன்ற கோலத்துல என் கண்ணுக்கு முன்னாடி ஒரு க்ஷணம் தர்சனம் கொடுக்கணும். அர்கணம் உபபேத ஈக்ஷணீயா மம திருஷி கோச்சரகேஷ ஆவிராத்மா தமி மம கமஜம் ஷரீரபாஜாம் ஹிருதி ஹிருதி நிஷ்டிதமாத்ம கல்பிதானாம். நீ சர்வேஸ்வரன் அந்தரியாமியார்க்கே தெரிஞ்சுவிட்டேன். தமி மம கமஜம் ஷரீரபாஜாம் ஒவ்வொரு ஹிருதயத்தையும் அந்தரியாமியார்க்கே ஹிருதி ஹிருதி நிஷ்டிதமாத்ம கல்பிதானாம். ஆனா பகவான் ஹிருதயத்துல உள்ள இருக்காருன்னு யாருக்கு புரியும்? நாள் ஆத்மஸ்வரூபத்தையே தியானம் பண்ண பெரியவாடு தான் புரியும். ஆத்ம கல்பிதானாம் பிரதிதிருஷமிவனை கதார்க்கமேகம் சமதிகதோஸ்மி விதூத பேதமோகா. ஒரு 100 பேர் தெருவில்னு சூரியனை பார்த்தா 100 பேர் 200 கண்ணு 200 கண்ணுலையும் இந்த சூரியனை பார்க்கிறவாளுடைய கண்ணை நாம பார்த்தோம்னா ஒவ்வொரு கண்ணையும் ஒரு சூரியன் ரிஃப்ளெக்ட் ஆகி தெரியும். இருக்கிறது ஒரு சூரியன் தான், ஆனா எத்தனை பேர் பார்க்கிறாளோ இன்டு டூ அத்தனை கண்கள்ல சூரியன் பிரதிபிம்பிச்சு தெரிகிறாரோனோ அந்த மாதிரிதான் எத்தனை அந்தக்கரணம் இருக்கோ அத்தனை அந்தக்கரணத்துல அத்தனை ரூபத்துல தெரிகிறாள் ஒரே பரமாத்மா. நீ சர்வேஸ்வரன் ஒரே வஸ்து பிரதிபிம்பிச்சு பல ரூபங்கள்ல உலகம் முழுக்க கோடிக்கணக்கான ரூபங்கள்ல தெரிகிற இதை நான் தெரிஞ்சுட்டேன். மனசுல மோகம் இல்லை, பேத புத்தி இல்லை, காமம் இல்லை, கோபம் இல்லை, எந்த விதமான தப்பான எண்ணமும் இல்லை, எண்ணங்களே இல்லை. அப்பேற்பட்ட மனசோட உங்ககிட்ட வந்து நான் சேர்ந்துட்டேன். தமிமம அகமஜம் ஷரீரபாஜாம் ஹிருதி ஹிருதி நிஷ்டிதம ஆத்ம கல்பிதானாம் பிரதிதிருஷமிவனை கதார்க்கமேகம் சமதிகதோஸ்மி விதூத பேத மோகா. கிருஷ்ணே ஏவம் பகவதி மனோவாக் திருஷ்டி விருத்திபிகி ஆத்மனி ஆத்மானமாவேஷ்ய சோந்தஸ்வாச உபாரமது. இப்படி பகவான்கிட்ட தன்னுடைய மனசால வாக்கால கண் பார்வையால எல்லாத்தாலையும் பகவான்கிட்ட போய் உள்ள பிரவேசம் பண்ணி சுவாசத்தை உள்ளேயே அடக்கி பகவான்கிட்ட போய் சேர்ந்துட்டார் பீஷ்மர். சோந்தஸ்வாச உபாரமது, சாதாரணமா அவர் மூச்சு வெளியில போய் எடுத்து ஈ பிரீத் இஸ் லாஸ்ட் அப்படின்னு சொல்றோமோனோ அது நம்ம மாதிரி அஜ்ஞானிகளாக இருக்கிறவாளுக்கு தான். கடைசி ஜென்மாவாக இருக்கக்கூடியவர்களுக்கு மூச்சு வெளியில் போகிறதில்லை. ஏன்னா பிராணங்கிறது அது சூக்ஷ்ம சரீரத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம். அந்த சூக்ஷ்ம சரீரம் வெளியில் போய் இன்னொரு ஸ்தூல சரீரத்தை பிடிச்சிக்கிறது தான் எந்த சரீரத்துக்குள்ளே பிரவேசம் பண்ணுறதோ அந்த சரீரத்துக்கு புது ஜென்மான்னு சொல்லியிருக்கா. எந்த சரீரத்தில் விடுறதோ அந்த சரீரத்துக்கு மரணம் அப்படின்னு சொல்றோம். கடைசி ஜென்மானா இன்னொரு சரீரத்தை பிடிச்சுக்கிறதுக்கு ஒரு ஸ்தூல சூக்ஷ்ம சரீரம் இல்லையே, அதனால உள்ளேயே அடங்கி போடுறது. சூக்ஷ்ம சரீரத்துடைய அம்சமா இருக்கக்கூடிய பிராணன் உள்ளேயே அடங்கி போடுறது. நதஸ்ய பிராணாக சமுத்கிராமந்தி தத்ரைவ சமவதி எந்தே அப்படின்னு சாஸ்திரம். உள்ளேயே அடங்கி போடுத்தான் பீஷ்மருக்கு. கிருஷ்ணேயேவம் பகவதி மனோவாக் திருஷ்டி விருத்திபிகி ஆத்மனி ஆத்மானமாச ஆவேஷ்ய சுவாச உபாரமது. தேவர்கள்லாம் புஷ்பவிஷ்டி வர்ஷிச்சாள் பீஷ்மருடைய மோட்சத்தை நினைச்சு. தேவர்கள்லாம் புஷ்பவிஷ்டி வர்ஷிச்சாள். சர்வே பபூவுஹு தே தூஷ்ணீம் தூஷ்ணீம் பபூவுஸ்தே சர்வே வயாம் சீவ தினாத்தியே. சாயங்காலம் அதாவது கூடுக்கு திரும்பி வரக்கூடிய பட்சிகள் அஸ்தமனமான உடனே எப்படி சாந்தமா போயிடுமோ சப்திக்காமல் இருக்குமோ அந்த மாதிரி எல்லாரும் மௌனமா இருந்தாலும் ஒரு முகூர்த்தம் மௌனமா இருந்தா மேற்கொண்டு பீஷ்மருக்கு செய்ய வேண்டிய சம்ஸ்காரங்களை எல்லாம் செய்து பிதரம் சாந்த்வயாமாச காந்தாரீஞ்ச தபஸ்வினியும். பிதாஸ்தானத்தில் இருக்கக்கூடிய திருராஷ்டர சமாதானம் பண்ணி தபஸ்வினியா இருக்கக்கூடிய காந்தாரியும் சமாதானம் பண்ணார் தர்மபுத்திரங்கிற. அதாவது பிதரம் சாந்த்வயாமாசான்னு சொன்னா மாத்திரம் காந்தாரியும் செய்வ மாத்திரம்னு சொல்லணுமோனோ அப்படி சொல்லாமல் காந்தாரீஞ்ச தபஸ்வினியும் அவ பெரிய தபஸ்வினி.
அதனால தான் ராஜாஜி எழுதுகிற போது பாரதத்தில் தன்னுடைய முன்னுரையில் எழுதும்போது காந்தாரி தி டிவோட்டட் வைஃப் அண்ட் த சேட் மதர் ஆஃப் த விக்கெட் சன்ஸ் ஆஃப் திருத்ராஷ்டிரான்னு எழுதினேன். திருத்ராஷ்டிரனுடைய புத்தனுக்கு தாயாராக போகும்படியாக ஒரு பிராரம்பம் வந்துடுத்து அவளுக்கு ஒரு பெரிய தபஸ்வினி. அந்த தபஸ்வினியாக இருக்கக்கூடிய காந்தாரியையும் சமாதானம் முன்னிட்டு ஸ்வஸ்தானத்துக்கு பாண்டவர்கள்லாம் வந்து சேர்ந்தார்கள்னு பீஷ்ம முக்தியோட இன்னைக்கு பூர்த்தி. நாளைக்கு பரீட்சத்துடைய பிராதுர்பாவம், அப்புறம் பாண்டவாளுடைய மகாபிரஸ்தானம். பரீட்சித்து வேட்டையாடுறதுக்காக போய் கரிபுருஷனை பார்த்து நாலு அஞ்சு இடங்களை ஒதுக்கி கொடுக்க போகிறேன். அதுக்கு மேலே பிராமண சாபத்தை அடைஞ்சு சர்வசங்க பரித்தியாகம் பண்ணி கங்கக்கரைக்கு வந்து பிரம்மனிஷ்டாள் சுகாச்சாரியாள் வர மட்டும் பிரதமஸ்கந்த பூர்த்தி பரியந்தமாவது சொல்லிடணும். அவகாசம் கிடைச்சா மேலே த்விதீய ஸ்கந்தத்தை ஆரம்பிச்சுள்ளோம். நாளைக்கு எல்லாரும் சிரவணம் பண்ணி பரமக்ஷேமத்தை அடையிறது. ஐ சரணாகத வைரி வதூவர வீரவர பயதாயகரே திரிபுவனமஸ்தகசூல வீரோ திசிரோதி கிருத்தமலசூலகரே துமி துமிதமரதுந்துபிநாதமஹோ முகரீ கிருத்திக்மகரே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்யகபர்தினி சைலசுதே கோஷகுலதோஷகர வேஷமுபயஹந்தம் புஷசத துஷக விபூஷணகணாட்யம் புக்திமபி முக்திமதி பக்திசுததானம் வாதபுரநாதமிமம் ஆதனூர்தப்ஜே அனந்தராமாக்கியமகி பிரணீதம் ஸ்தோத்ரம் படேர்யஸ்து நரஸ்த்ரிகாலம் வாதாலயேஷஸ்ய கிருபாபலேன லபேத சர்வாணி ச மங்களானி. நாராயண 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 மங்களம். யாதவேந்திராஜ மகனீய குணாத்மனே வாசுதேவ தனுஜாய வாசுதேவாய மங்களம். மங்களோ மஸ்கரீந்திராய மகனீய குணாத்மனே அனந்தராமயதே ஸ்ரவணானந்ததாயினே சுகசாஸ்திரஸ்வரூபாய பாராயண பராயச்ச ராமச்சந்திராஸ்ரயாக்கியாய சம்யமீந்திராய மங்களம். கல்யாணாத்புதகாத்திராய காமிதார்த்தப்ரதாயினே ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீநிவாசாய மங்களம். காஞ்சனாத்ரிநிபாங்காய வாஞ்சிதார்த்தப்ரதாயினே அஞ்சனாபாக்யரூபாய ஆஞ்சனேயாய மங்களம். கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா ஸ்ரீ சத்குருஸ்வாமினஹ ஜெய. ஆஞ்சனேயஸ்வாமினஹ ஜெய. ஸ்வஸ்தி ப்ரஜாப்ய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மகீம் மகீஷாஹ. கோப்ராஹ்மணேப்ய சுபமஸ்து நித்யம். லோகா சமஸ்தாஹ சுகினோ பவந்து. காயேன வாச்சா மனசா இந்திரியைர்வா புத்தியா ஆத்மனாவா ப்ரகதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மி நாராயணாயேதி சமர்ப்பயாமி த்வதீயம் வஸ்து கோவிந்தா துப்பியமேவ சமர்ப்பகே தேன த்வதக்ரிகமதே ரதிம்யே எச்ச சாஸ்வதீம் யதக்ஷர பதப்ரஷ்டம் மாத்ரா ஹீனம் து யத்பவேத் தத் சர்வம் க்ஷம்யதாம் தேவ நாராயண நமோஸ்துதே. விசர்கபிந்துமாத்ராஷ்ச பதபாதாட்சராணி ச நியூனானி சாதிரிக்தானி க்ஷமஸ்வ புருஷோத்தமா க்ஷமஸ்வ யதுநந்தனா க்ஷமஸ்வ குருசத்தமா க்ஷமஸ்வ ஹரிசத்தமா யக்ஞேஷாட்சுத கோவிந்த மாதவானந்த கேசவ கிருஷ்ண விஷ்ணு ரிஷிகேஷ வாசுதேவ நமோஸ்துதே. ஸ்ரீஹரயே நம. குருவாயூரப்பா சரணம். நாராயண அகில குரோ பகவன் நமஸ்தே. வாசுதேவா காமாட்சி குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி குருவரிக பாதுகே சரணம். நாராயண
பாதேன சகலேன லக்ஷா லக்ஷாந்தர் உன்னர உன்னர.